సిద్ధి వినాయకమూర్తికి జయ. హరహర నమః పార్వతీపతయే, హరహర మహాదేవ. నమః శివగామ్యై జగదంబికే జానకీకాంతస్మరణం. జయ జయ రామ రామ గోపికా జీవనస్మరణం. గోవింద గోవింద శ్రీ సద్గురుస్వామినః జయ. ఆంజనేయస్వామినః జయ. సదాబాలరూపాపి విఘ్నాద్రిహంత్రీ మహాదంతివక్త్రాపి పంచాస్యమాన్యా విధీంద్రాదిమృగ్యా గణేశాభిధామే విధత్తాం శ్రియం కాపి కళ్యాణమూర్తిః. శ్యామాకాచన చంద్రికా త్రిభువనే పుణ్యాత్మనామాననే సీమా శూన్య కవిత్వవర్షజననీ యాః కాపి కాదంబినీ మహారారాతిమనోవిమోహన విధౌ కాచిత్తమః కందళీ కామాక్ష్యాః కరుణాకటాక్షలహరీ కామాయమే కల్పతాం శారదా శారదాం భోజవదనా వదనాంబుజే సర్వదా సర్వదా అస్మాకం సన్నిధిః సన్నిధిం క్రియాత్. శ్రుతిస్మృతిపురాణానాం ఆలయం కరుణాలయం నమామి భగవత్పాదశంకరం లోకశంకరం సదాశివసమారంభాం శంకరాచార్యమధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం అపారకరుణాసింధుం జ్ఞానదం శాంతరూపిణం శ్రీచంద్రశేఖరగురుం ప్రణమామి ముదాన్వహం. యదీయాంఘ్రిచింతాసుపూతా చ వాణీ యదీయం స్వరూపం సదా ధ్యానయోగ్యం తమేవేందుచూడాక్ష దివ్యావతారం మనోవాక్శరీరై గురుశ్రేష్టమీరే సదాత్మధ్యాననిరతం విషయేభ్యః పరాంముఖం నౌమి శాస్త్రేషు నిష్ణాతం చంద్రశేఖరభారతీం దోహర్భిర్యుక్తాచతుర్భిః స్ఫటికమణిమయీం అక్షమాలాం దధానా హస్తేనైకేన పద్మం సితమపి చ శుఖం పుస్తకం చాపరేణ భాసా కుందేందుశంఖస్ఫటికమణినిభా భాసమానా అసమానా సాహమే వాగ్దేవతేయం నివసతు వదనే సర్వదా సుప్రసన్నా. కూజంతం రామ రామేతి మధురం మధురాక్షరం ఆరుహ్య కవితా శాఖాం వందే వాల్మీకి కోకిలం వాల్మీకేహే మునిసింహస్య కవితావనచారిణః. శృణ్వన్ రామకథానాదం కోనయాతి పరాం గతిం యః పిబన్ సతతం రామచరితామృతసాగరం. అతృప్తః తం మునిం వందే ప్రాహచేతసమకల్మషం ఆంజనేయమతిపాటలాననం కాంచనాద్రికమనీయ విగ్రహం పారిజాతతరుమూలవాసినం భావయామి పవమానందనం. వైదేహీ సహితం సురద్రుమతలే హైహి మే మహామంటపే మధ్యే పుష్పకమాసనే మణిమయే వీరాసనే సుస్థితం అగ్రే వాచగతి ప్రభంజనసుతే తత్వం మునిభ్యః పరం వ్యాహక్యాంతం భరదాదిభిః పరివృతం రామం భజే శ్యామళం. నమోస్తు రామాయ సలక్ష్మణాయ దేహేవ్యై చ తస్యై జనకాత్మజాయై
ನಮೋಸ್ತು ರುದ್ರೇಂದ್ರಯಮಾನಿಧಿಭ್ಯ ನಮೋಸ್ತು ಚಂದ್ರಾರ್ಕಮರುದ್ಗಣೇಭ್ಯ ಪೀತಾಂಬರಂ ಕರವಿರಾಜಿತಶಂಖಚಕ್ರಕೌಮೋದಕೀ ಸರಸಿಜಂ ಕರುಣಾಸಮುದ್ರಂ ರಾಧಾಸಹಾಯಂ ಅತಿಸುಂದರಮಂದಹಾಸಂ ವಾಹತಾಲಯೇಶಮನಿಶಂ ಹೃದಿ ಭಾವಯಾಮಿ ತತ್ತೇ ಪ್ರತ್ಯಗ್ರಧಾರಾಧರಲಿತಕದಾಯಾವದೀಕೇದಿಕಾರಂ ಲಾವಣ್ಯಸ್ಯೈಕಸಾರಂ ಸುಕೃತಿಜನದೃಶಾಂ ಪೂರ್ಣಪುಣ್ಯಾವತಾರಂ ಲಕ್ಷ್ಮೀ ನಿಶಂಕಲೀಲಾನಿಲಯನಂ ಅಮೃತಸ್ಯಂದಸಂದೋಹಮಂತಸ್ಸಿಂಚತ್ ಸಂಚಿಂತಕಾನಾಂ ವಪುಃ ಅನುಕದಯೇ ಮಾರುತಾಗಾರನಾಥ ಶ್ರುತಿಸ್ಮೃತಿಪುರಾಣೋಕ್ತಧರ್ಮಘೋಷಣನಿಸ್ತುಲಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯಜಲಧಿಂ ಪೂರ್ಣಾನುಗ್ರಹಕಾರಿಣಂ ಉಪನ್ಯಾಸಮಹಾರತ್ನಂ ಅಜ್ಞಾತಕಟುಭಾಷಣಂ ಅನಂತರಾಮಯೋಗೀಂದ್ರಂ ಮದ್ಗುರುಂ ಶ್ರೇಯಸೇ ಭಜೇ ಮೂಕಂ ಕರೋತಿ ವಾಚಾಲಂ ಪಂಗುಂ ಲಂಘಯತೆ ಗಿರಿಂ ಯತ್ಕೃಪಾತಮಹಂ ವಂದೇ ಪರಮಾನಂದಮಾಧವಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯಜಲಧೇ ಪರಮಾನಂದರೂಪಿಣಃ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯರಾಜಸ್ಯ ಪ್ರಪನ್ನೋಸ್ಮಿ ಪದಾಂಬುಜಂ ತ್ರಯಂಬಕಪುರಾದೀಶಂ ಗಣಾಧಿಪಸಮನ್ವಿತಂ ಗಜಾರೂಢಮಹಂ ವಂದೇ ಶಾಸ್ತಾರಂ ಕುಲದೈವತಂ ವಿರಾಜಂತಂ ತ್ರಿನಯನೇ ವಳ್ಳೀಸೇನಾಪತಿಂ ಪ್ರಭುಂ ವಾಂಛಿತಾರ್ಥಪ್ರದಂ ವಂದೇ ಷಣ್ಮುಖಂ ಕುಲದೈವತಂ ಬುದ್ಧಿರ್ಬಲಂ ಯಶೋಧೈರ್ಯಂ ನಿರ್ಭಯತ್ವಮರೋಗತಾ ಅಜಾಡ್ಯಂ ವಾಕ್ಪಟುತ್ವಿಂಚ ಹನುಮತ್ಸ್ಮರಣಾತ್ ಭವೇತ್. ಅಂಜಿಲೇ ಒನ್ರು ಪೆಟ್ರಾನಂಜಿಲೇ ಒನ್ರೈತಾವಿ ಅಂಜಿಲೇ ಒನ್ರಾರಾಗ ಆಹಾರಿಯರ್ಕಾಗಯೇಗಿ ಅಂಜಿಲೇ ಒನ್ರು ಪೆಟ್ರ ಅಣಂಗೈ ಕಂಡು ಅಯಲಹಾರೂರಿಲ್ ಅಂಜಿಲೇ ಒನ್ರೈ வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹோ நிடிச்சுவர் வைத்து புதுநாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாஹானுடைத்த பத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழிந்தாய் ஸ்ரீஹரையே நமஹ. சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ. குரு பவனபுரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. வாக்தேவ்யை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து. ಶ್ಲೋಕೈಕಲೇಶ್ರವಣಪಠನಮಾತ್ರೇಣ ವಕ್ತುಶ್ಚ ಶ್ರೋತೃಣಾಂ ಧರ್ಮಾದಿನಿಖಿಲಪುರುಷಾರ್ಥಸಿದ್ಧಿಪ್ರದೇ ಸಮಸ್ತಕಲಿಕಲ್ಮಷಾಪನೋತನ ಪಟುತರೇ ಶ್ರೀಮತ್ ರಾಮಾಯಣೇ ವಾಲ್ಮೀಕಿ ಆದಿಕಾವ್ಯೇ ಸುಂದರಕಾಂಡೇ ಅದ್ಯ ವರ್ತಮಾನ ಕಥಾ ಪ್ರಸಂಗಃ ಪೂರ್ವಕಥಾ ಸಂಗ್ರಹಶ್ಚ ಶ್ರೀ ಹರಜೇ ನಮಃ. ಶ್ರೀಯಪ್ಪದಿಗಾನ ಶ್ರೀ ಗುರುವಾಯೂರಪ್ಪನುಡಿಯ ಪರಮಾನುಗ್ರಹ ವಿಶೇಷತ್ತಾಲ್ நடந்து வரக்கூடிய இந்த ಶ್ರವಣ ಯಜ್ಞத்தில் இன்னைக்கு மகாப்ரதோஷ புண்ணியகாலம். பிரதோஷ காலத்தில் பரமேஸ்வரனை தவிர வேறு தெய்வத்தை தரிசனம் பண்ணுறதில்லை. விஷ்ணு ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணாதேன்னு விட்டாள் சூத சங்கீதையில். ரெண்டே ரெண்டு விதி விலக்கு. ராமனுடைய சன்னிதியாக இருந்தால் தரிசனம் பண்ணலாம், நரசிம்மனுடைய சன்னிதியாக இருந்தால் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா இந்த ரெண்டு அவதாரத்துலேயும்
ரௌத்ரமான அம்சம் விஷ்ணுகிட்ட இருந்திருக்கு. இன்னொரு காரணம் தோணுறது, ஏன் விஷ்ணு ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணாதே அப்படின்னு சொன்னால், எல்லா தெய்வங்களும் விஷ்ணு உள்பட பிரதோஷ காலத்தில் வந்து பரமேஸ்வரனுடைய சன்னிதியில் பரமேஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணி சேவை பண்ணிட்டு இருக்காளாம். சேவந்தே தம் அனு பிரதோஷ சமயே தேவம் மிருடானீபதிம். அதனால வேற சன்னிதிக்கு போனால் அந்த சுவாமி அங்கே இருக்க மாட்டார், எல்லாரும் பரமேஸ்வரனுடைய சன்னிதியில் இருக்காள் பிரதோஷ காலத்தில். மூணாவது ஒரு காரணம் தோணுறது, ஸ்காந்தத்தில் விஷ்ணுவே பரமேஸ்வரனுக்கு ரிஷப ரூபத்தில் வாகனமாக வந்தார்னு ஒரு சரித்திரம் இருக்குது ஸ்காந்தத்தில். அதனால தான் ரிஷப வாகனத்தில் நந்திகேஸ்வரர் மேலே ஆரூடரா சுவாமியை பிரதோஷ காலத்தில் பவனி அழிச்சின்னு வரக்கூடிய சம்பிரதாயம் வந்திருக்கோன்னு அவன் அனுமானம் பண்ண முடியாது. அதனால தனியாக விஷ்ணுவை தரிசனம் பண்ண வேண்டாம், ரிஷபத்தை தரிசனம் பண்ணால் விஷ்ணுவை தரிசனம் பண்ண மாதிரி, மேலே ரிஷபாரூடாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணுற போது அம்பாளை விட்டு பிரிஞ்ச பரமேஸ்வரனே கிடையாது. நேற்றுக்கு தானே ராமாயணத்திலேயே பார்த்தோம், அம்பாளை விட்டு பிரித்து ராமனை மாத்திரம் ஆராதிக்கணும்னு நினைச்சாள், சூர்பனகை அடையணும்னு நினைச்சாள், அழிஞ்சு போயிட்டா. ராமனை விட்டுவிட்டு அம்பாளை மாத்திரம் அடையணும்னு நினைச்சான் ராவணம், அவனும் அழிஞ்சு போயிட்டான். அதனால அம்பாளோடு சேர்த்து தான் ஆராதிக்கிறது. இங்கேயும் உற்சவமூர்த்தி பார்த்தேன்னா அம்பாளோடு சேர்ந்து தான் சாம்ப சிவம்னு சொல்லுவோம், சாம்ப பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சங்கல்பம் பண்ணுறோம் நிச்சயம். சாம்ப பரமேஸ்வரன் சொல்லுவானே பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சொன்னா போருமே, மம பாத்த சமஸ்த துர்தட்சே துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சந்தியாவந்தனாதி மந்திரங்களில் இருந்தாலும் சபரிவார சாம்ப பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சொல்கிற போது பரிவாரத்தோட கணபதியோட சுப்பிரமணிய சுவாமியோட நந்தி பிருங்கி முதலிய சிவபக்தர்களோடு சேர்ந்து அம்பாளோடு சேர்ந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு தான் சாம்பன் பேர். அம்பையா சகவர்த்ததே இது சாம்பகா. தோஷம் தோஷம் என்ற வார்த்தைக்கு ராத்திரின்னு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த ராத்திரிக்கு முன்பு இருக்கக்கூடிய காலத்துக்கு பிரதோஷம்னு பேர். பிரதோஷம் ரஜினி முகம் அப்படின்னு சாஸ்திரங்கள் அதுக்கு லட்சணம் சொல்லியிருக்காள். ரொம்ப வருஷமா இங்க நம்ம கோவிலில் இந்த பிரதோஷ பூஜையானது ரொம்ப விசேஷமா பரமேஸ்வரனுக்கு நடந்து வருது. இங்கே வந்து தரிசனம் பண்ணுறவா பிரதோஷ காலத்தில் தரிசனம் பண்ணவாள்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணுவாவா, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பிரதோஷ காலமாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் சிவநாம கீர்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு ராமாயணத்துக்கு வந்துடுவோம். ரொம்ப நாளாக மனசில் ஒரு பிரேரணை ஏற்பட்டு ஏகாசி எங்கே உபன்யாசம் பண்ணாலும் ஏகாசி அன்னைக்கு ராமநாமா, பிரதோஷத்தன்னைக்கு சிவநாமா, இது ரொம்ப வருஷமாக வச்சுருக்கு. இந்த சிவநாமாவில் அருணாச்சல சிவா அப்படின்னு சொல்லணும்னு தோணிச்சு ரொம்ப வருஷம் முன்னாடி. ஏன்னா ஸ்மரணாத் அருணாச்சலம்னு இருக்கு, காசியில் போய் சரீரத்தை விட்டா முக்தி, திருவாரூரில் பிறந்தா முக்தி, சிதம்பரத்தில் தரிசனம் பண்ணா முக்தி, அருணாச்சலத்தை நினைச்சா முக்தி. தர்ஷனாத் அப்ரசதசி ஜனநாத் கமலாலயே காஷ்யாந்தே மரணான் முக்திகி ஸ்மரணாத் அருணாச்சலம் அப்படின்னு ஸ்லோகம் இருக்கு. பாக்கியெல்லாம் நம்ம கையில் இல்லை, நினைக்கலாமோனோ. இப்போ விசேஷமாக இந்த பிரதோஷம் விசேஷமாக அருணாச்சல மூர்த்தியை ஸ்மரிக்கும்படியாக இருக்கு. ஏன்னா நாளைக்கு திருவண்ணாமலை தீபம், அருணாச்சலேஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த பிரபுவுக்கு ரொம்ப பிரியமான தினமாக நாளைக்கு அமைஞ்சிருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி தரிசனம் பண்ணுறாள், பத்து நாள் உற்சவம் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு பூர்த்தியாகும். இந்த அருணாச்சல தீபமானது திருவண்ணாமலை தீபம், பரண தீபமும் நாளைக்கு தான், சர்வாலய தீபங்கிறது நாளைக்கு. இந்த அருணாச்சலேஸ்வரர் ரொம்ப கிட்டக்க இருக்கோமோ நம்ம, இன்னும் 24 மணி நேரம் கூட இல்லை. அதனால அருணாச்சல நாம இன்னைக்கு சொல்லக்கூடிய நாம அதுக்கு விசேஷமான ஒரு ஒரு சந்தர்ப்பத்தினால ஒரு பெருமை ஜாஸ்தி. எல்லாரும் கூட வாங்கி சொல்லணும், அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ நம சிவகாம்யை ஜெகதம்பிகே. பூர்வ சரித்திரத்துல சீதாதேவி ராட்சஸ்திரிகளுக்கெல்லாம் விடுத்து பதிவிரதா தர்மத்தை சொல்லி நாட்டில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் சமிருத்தியில் இருந்தாலும் சமத்தில் இருந்தாலும் பர்த்தாதான் குரு, பர்த்தாதான் தெய்வம், அவரை விட்டு மனசால கூட ஒரு க்ஷணகாலம் கூட பிரியப்படாது. 11 பதிவிரதைகளை திருஷ்டாந்தமாக சொல்லி அவளை போல நானும் என் பிரபுவை விட்டு பிரியாமல் இருப்பேன். ததாகமிக்ஷ்வா குவரம் ராமம் பதிமனுவிரதா. 11 பதிவிரதைகளை ஸ்மரணம் பண்ணி சொன்னாள். இந்த கட்டத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி பண்ணித்து மேலே 2 சர்க்கங்கள் புலம்புற 24வது சர்க்கத்தில் ஏற்கனவே அதை பற்றி 2-3 முன்னாடி ரெஃபர் பண்ணேன். எல்லாத்தையும் ஒரு பெரிய ஆச்சரியம். சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேய சுவாமி அபாரமான சக்தி கொண்டவர், அவரால் முடியாத காரியமே கிடையாது. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தவகிம்பதா ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ அப்படின்னு ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் பக்தர்கள்லாம் சொல்லி உபாசிச்சுட்டு இருக்காள். சில இடங்கள்ல பார்த்தேன்னா ஒரு பிளர்பு வச்சிருப்போம், தி இம்பாசிபிள் வி டூ இமீடியட்லி, தி மிராக்குலஸ் டேக்ஸ் எ லிட்டில் லாங்கர். ஆஞ்சநேயனுடைய விஷயத்தை அதை கொஞ்சம் மாற்றணும். தி இம்பாசிபிள் வி டூ இமீடியட்லி, தி மிராக்குலஸ் இஸ் நோ டிஃபரெண்ட். ஆஞ்சநேயனை பொறுத்தவரையில் இட் டஸ் நாட் டேக் எனிதிங் லாங்கர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டைம். அதனால அப்பேற்பட்ட மகானுபாவர் நினைச்சா ராவணனை துவம்சம் பண்ணி சீதைக்கு உடனடியாக ரட்சையை கொடுத்து ராமனோட சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனால் தூதனா வந்திருக்கோம். ஐ மஸ்ட் நாட் எக்ஸீட் மை பிரீஃப் ஆஸ் எ மெசெஞ்சர். அந்த தூத தர்மத்துக்கு கட்டுப்பட்டு ராவணனை ராமன் வதம் பண்ணாமா ராமனுக்கு பெருமை, ஆஞ்சநேயனை வதம் பண்ணி மீட்டி கொண்டு வந்துட்டார்னு சொன்னால் ராமனுடைய பெருமைக்கு குறைச்சலா போயிடும்னு தன்னுடைய சக்தியை அடக்கி வச்சுட்டு வெளியில் காட்டிக்காமல் வாயத்திறக்காம பேசாமல் இருந்தாரே. அவதீனுமே சீதை ஆஞ்சநேயன் வந்திருக்கிறது அவளுக்கு தெரியாதோனோ இந்த ராட்சஸ்திரிகளுக்கெல்லாம் அப்படி சொல்லிவிட்டு பலவாறு புலம்பினாளாம். ராமன் நினைச்சு புலம்பினாள், லக்ஷ்மன் நினைச்சாள், கௌசல்ய தேவன் நினைச்சாள், சுமித்திரையை நினைச்சு இவ்வளவையும் சேர்த்து ஒரு ஸ்லோகத்துல சொன்னார் வால்மீகி. ஹராமேதி ச துக்கார்த்தா ஹா புனர்லக்ஷ்மணேதி ச
ஹாஹாஸ்வஸ்ரு மம கௌசல்யே ஹாஹா சுமித்ரேதி பாமினிகி. உலகத்துல ஒரு வச்சனம் சொல்லுவா, பண்டிதர்கள்லாம் சொல்லுவா, அது சத்தியம்னு எனக்கு தெரிஞ்சுட்டேரே, ஸ்திரீயா இருக்கட்டும் புருஷனா இருக்கட்டும் அகாலத்துல மிருத்யு சம்பவிக்காதுன்னு சொல்லுவாளே. லோக பிரவாத அசத்தியோயம் பண்டிதைகி சமுதாகிருதா அகாலே துர்லபோ மிருத்யு ஸ்திரீயாவா புருஷஸ்யவா. ஜென்மாந்திரத்துல நான் பெரிய பாபம் பண்ணிருக்கேன் போல் இருக்கு, இல்லைனா இத்தனை கஷ்டம் மேல மேல மாட்டில் பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும்னு சொல்லக்கூடிய ரீதியில கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வந்துருக்கே, நூனம் ஜென்மாந்தர கிருதம், பெரிய பாபத்தை பண்ணிருக்கேன், சாதாரணமான பாபத்தை பண்ணல. என்னுடைய பிரபு சர்வேஸ்வரனை யாரெல்லாம் பார்க்கிறாளோ ரொம்ப பாக்யம் பண்ணவாதான் ராமன தரிசனம் பண்ண முடியும், நமக்கு அந்த பாக்யம் இல்லை போல் இருக்கு. தம் பத்மதத பத்ராட்சம் சிம்ம விக்ராந்தகாமினம் தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜ்ஞம் சத்யவாதினம். தன்யாக பஷ்யந்தி, இதை தவிர பாக்கி அத்தனை பதங்களும் ராமன தான் வர்ணிச்சிருக்கார். தாமரையை போல கண்ணோடு இருக்கக்கூடிய பிரபு, ஆனால் தாமரையோட தாமரையை போல கண்ணு இருக்குன்னா எஃபெமினேட்டா இருக்கக்கூடியதில்லை, அப்படியே பௌருஷம் ததும்பி நிற்கிறது, வீரியமும் பராக்கிரமும் போட்டி போட்டு நிற்கிறது, நடந்து வரபோதே சிம்மத்தை போல நடந்து வரக்கூடிய பிரபு. தம் பத்மதலபத்ராட்சம் சாதுக்களுக்கு சௌமியமாக, துஷ்டர்கள்ட்ட அப்படியே நெடுங்கும்படியா செய்யக்கூடிய வீரியத்தோட, இது ரெண்டையும் சேர்த்து தம் பத்மதல பத்ராட்சம் சிம்ம விக்ராந்தகாமினம் தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜ்ஞம் சத்யவாதினம். ஷீரின்றி மறவாத பிரபுவாச்சே, சத்தியத்தை விட்டு விலகாத பிரபுவாச்சே, அந்த பிரபுவை பார்க்கிறவாள்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவாள். தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜ்ஞம் சத்யவாதினம். மனுஷனா பிறக்கிறதே ரொம்ப கீழ்த்தனமான ஜென்மா போல் இருக்கு, அதுலயும் புறத்தியாருக்கு வசமா இருந்துட்டா அதை போல ஒரு சிரமம் இல்லை, உயிரை இழக்கிறதுக்கு கூட சுவாதந்திரம் இல்லையே. அந்த சர்க்கத்தை கடைசி ஸ்லோகம் திகஸ்து கதும அனுஷ்யம் திகஸ்து பரவசியதாம் நசக்கியம் யத் பரித்யக்தும் ஆஹாத்ம சந்தேன ஜீவிதுஹு. அது மாத்திரமில்லை, பிரபு ராமத்தை போய் சீதையை திருந்து போயிட்டான் ராவணன் சொல்லக்கூடிய ஜடாயசையும் அடிச்சு கீழ் தள்ளிவிட்டானே ராவணன். ஹிருதேதியோதிகத்வாமாம் ரகவாய நிவேதயேதுகு ருத்ரராஜோபி சரணே ராவணேன நிபாதிதஹ. பிரபுட போய் சமாச்சாரம் சொல்றதுக்காள் இல்லையே, ஜடாயுச ரக்கையும் கைகால் எல்லாத்தையும் வெட்டி கீழ் தள்ளிவிட்டானே ராவணன். என் பிரபுவுக்கு மாத்திரம் தெரிஞ்சா, நான் இங்க இருக்கேங்கிற விஷயம், லங்கையில் இருக்கேங்கிற விஷயம் மாத்திரம் தெரிஞ்சா மகாகோபம் உண்டு. ஒரு ராட்சச பீஜம் இல்லாம பண்ணிடுவாளே, உலகத்துல ராட்சசன்னு பேர் சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லாம பண்ணிடுவாளே. எதிமாம் இக வர்த்தமானாம் ஜானியாத்து எதிமாம் இக ஜானியாத்து வர்த்தமானாம் சராகவா அத்யபாணி ரவிக்ருத்தா குறியாத் லோகம் அராட்சசம். தாபம் எவ்வளவு தூரம் துக்கம் பொங்கி வந்திருக்கு பாருங்கோ. சாதாரணமா சீதையுடைய வாக்குலேருந்து இப்படி வார்த்தை வராது, மகான்கள் யாருடைய வாக்குலையும் இப்படி வராது, நிகிரகம்ங்கிறதே அவ மனசுல எண்ணமே வராது. அதையும் மீறி சீக்கிரமா இந்த லங்கையானது ருத்ரபூமியை போல ஆப்பொழுதுன்னு சொல்லிவிட்டாள். ஒரு ஸ்லோகம் அப்படியே பறிக்க போடுது. ஏழு நாள் யுத்தத்துடைய பூர்த்தியில பார்த்தா ருத்ரபூமி ஆட்டமா தான் இருக்கு. அப்புறம் எந்த சீதை சாபம் கொடுத்தாலோ அதனால லங்கை முழுக்க ஒரேரியா தரமட்டமா போயிடுத்தோ, அந்த லங்கைய விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு விபீஷனையும் அழைச்சிட்டு புஷ்ப விமானத்துல கிளம்புறபொழுது லங்கையை பாருநாள், யுத்தகாண்டத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு லங்கையை பாருநாள். எதுக்காக லங்கையை பார்க்கணும், இதெல்லாம் பத்து மாசம் அங்க இருந்திருக்காளே, திருப்பி மறுபடியும் அந்த லங்கையை, ஆஃப்டர் ஆல் இட் இஸ் த ரிமைண்டர் ஆஃப் தி அகனி தட் ஷி ஹஸ் ஆல்ரெடி என்ஜூர், அதை போய் மறுபடியும் பார்க்க சொல்லலாமா சுவாமி, பார்க்க சொன்னாரே நாள் அவ மகாலட்சுமி ஸ்வரூபிணி ஒரேரியா தரமட்டத்துக்கு போயிடுத்து யுத்தத்துல விபீஷன் ராஜாவா பட்டாபிஷம் ஏத்துன்னு இருக்க, அதனால விபீஷனோட ராஜ்யம் சீரும் சிறப்புமா தழைச்சு ஓங்கணும், மகாலட்சுமி கட்டாட்சம் படணும், மறுபடியும் விருத்தி ஆகணுங்கிறதுக்காக லங்காமீக்ஷஸ்வ வைதேஹி
நிர்மிதம் விஸ்வகர்மனா. யுத்தகாண்டத்துல போய் சொல்றாள், அங்க விபீஷண பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சப்புறம் சீதை அழைச்சுன்னு கிளம்புற போது அங்க சொல்றாள், பட்டாபிஷேகத்துக்கு ஒரு சில சர்க்கங்கள் முன்னாடி சொல்றாள், இங்க சாபம் கொடுத்துட்டாள், அச்சிரேன துலங்கேயம் ஸ்மசான சதுரிஷி பவேத். எப்படி இருக்கும் தெரியுமா? நாள் சிதாதூமா குலபதா ருத்ரமண்டல சங்குலா அச்சிரேன துலங்கேயம் ஸ்மசான சதுரிஷி பவேத். ருத்ரபூமியில அடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டை இருக்கே சித, அந்த சிதையிலேருந்து கிளம்பக்கூடிய புகை ஊரை முழுக்க சூழப்போகுது. சிதாதூமா குலபதா வழியெல்லாம் ரொம்பவே டாபிக்கலா இருக்கு போல் இருக்கு. சிதையிலேருந்து வர பஸ்மமோ இல்லையோ, சிதையிலேருந்து வரக்கூடிய புகையோ இல்லையோ, இப்ப எங்க பார்த்தாலும் நம்ம ராஜதானி முழுக்க பார்த்தேன்னாக்கே மூச்சு விடுறதே கஷ்டமா இருக்குங்கிறான், எங்க பார்த்தாலும் ஸ்மாகுங்கிறான், பொல்யூஷன் அப்படின்னு சொல்ற வழியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும் இந்த புகை அரங்குற சீதை. சிதாதூமா குலபதா கிருத்ரமண்டல சங்குல, மிருதமான சரீரம் இருந்தா அங்க கழுகுகள் தான் அந்த மாம்சத்தை போஜனம் பண்ணதுக்காக வரும். கழுகு சுத்தின்றே இருக்குன்னு விட்டா நிறைய கூட்டம் கூட்டமா கழுகுகள் தான் சுத்தப்படுது. கிருத்ரமண்டல சங்குலா அச்சிரேன துலங்கேயம் ஸ்மசான சதுரிஷி பவேது. ஸ்லோகத்துல அப்படிதான் இருக்கு. நம்ம வாக்கால அர்த்தம் சொல்ற போது அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாமேங்கிறதுக்காக ருத்ரபூமின்னு சொன்னேன். அதுல 500 லாபம் ருத்ரனையும் ஒரு முறை ருத்ரநாமா சொன்ன ஒரு புண்ணியம் கிடைச்சிருந்து பாருங்க. வால்மீகி போட்டிருக்கேன் ஸ்லோகத்தை அப்படிதான் சொல்றோம். அர்த்தம் சொல்ற போது மாத்தி சொல்லலாமோனோ அதே அர்த்தம் தான், பதத்தை மாத்தி சொல்லலாமோனோ அது மாத்திரம் இல்ல. தன்யாக தேவா சகந்தர்மா சித்தாச்ச பரமர்ஷய மம பஷ்யந்தியே நாதம் ராமம் ராஜீவலோச்சனம். ஒரு ஸ்லோகத்துடைய உத்தரார்த்தம், இன்னொரு ஸ்லோகத்துடைய பூர்வார்த்தம். இது காயத்ரி ராமாயணத்துடைய 16வது ஸ்லோகம். அதனால தன்யா தேவா சகந்தர்வா, ஏறக்குறைய ஒரு 1000 ஸ்லோகங்களுக்கு ஒரு ஸ்லோகம் பொறுக்கி எடுத்திருக்காள். 24 ஸ்லோகத்துல 24 ஸ்லோகங்கள். அந்த ஸ்லோகங்களுடைய 24 ஸ்லோகத்துடைய முதல் அக்ஷரத்தையும் சேர்த்து கோத்தா காயத்ரி மகாமந்திரம் வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு அக்ஷரத்துல வரிசையா அந்த அக்ஷரங்கள்ல ஆரம்பிக்கப்படுதா இருக்கு. மகாமந்திரமா இருக்கிறதுனால சொல்லப்படாது. அவாவா புருஷாள் காயத்ரி உபதேசம் ஆனவாள்னா மனசுக்குள்ள சொல்லி பார்த்தீர்கள்னா எந்த அக்ஷரத்தை குறிக்கிறதுன்னு தெரியும். இது தன்யாதேவா சகந்தர்வாஹா சித்தாஷ்ச பரமர்ஷயா மம பஷ்யந்தியே நாதம் ராமம் ராஜீவலோச்சனோ. அனுக்ரோஷம்னு சொல்லக்கூடிய கரிசனை அதுதான் ரொம்ப உயர்ந்த தர்மம்னு நீங்க தானே எனக்கு சொல்லிக் கொடுத்தே, நீங்களே இப்ப அனுக்ரோஷம் இல்லாம என்னை கைவிட்டுட்டே தெரியலையே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் நினைச்சாள். அனுசம்சியம் பரோ தர்மா தொத்த ஏவ மயாஸ்ருதா. ஆனா பகவான குறை சொல்லப்படாது. எப்போதுமே சத்தான பிரவிற்த்தியில் இருக்கக்கூடிய பிரபு சானுக்ரோஷோ மகோத்சாஹா கியாதப்ரஜ்ஞா குதீனஸ்சேஹ. நல்ல கியாதியோடு இருக்கக்கூடியவாள், எப்போதுமே அனுக்ரோஷத்தோட கரிசனையோடு இருக்கக்கூடியவாள், கருணையோடு இருக்கக்கூடியவாள், மகா பிராஜ்யனா இருக்கக்கூடியவர் கியாதப்ரஜ்ஞ குதீனஸ்சே சானுக்ரோஷோ பவான் சதா சம்ருத்தா நிதனுக்ரோஷா சங்கே மத் பாக்ய சங்க்ஷயாது. அப்படி கருணையே வலிவிடுத்த பிரபு. அதனால்தான் கருணா காக்குத்தான தசாவதார ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணாள் சுவாமி தேசிகன். ஒவ்வொரு அவதாரத்தை பத்தி ஒரு ஸ்லோகம், 10 அவதாரத்தையும் சேர்த்து ஒரு ஸ்லோகம். அதுல ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஹைலைட்டா இருக்கக்கூடிய குணத்தை ஒரு அப்ஜெக்டிவாக குவாலிஃபை பண்ணி சொல்லிவிட்டாள். அதுல ராமனுக்கு என்ன அப்ஜெக்டிவ்னா கருணா காக்குத்தான், கருணைக்கீன்னு ஏற்பட்ட அவதாரம். ஸ்ரீராமனை போல ஒரு கருணாமூர்த்தி நினைச்சு பார்க்க முடியுமா? அதனாலதான் ராமபத்ர தீட்சிதர் அவ வந்து 300 வருஷம் முன்னாடி, சுமார் 300 வருஷம் முன்னாடி இருந்தவாள். திருவசூரூர்ல இருந்தவாள், ராமனை சொப்னத்தை பார்த்தவாள். அவ போய் ராமன்ட்டு ரொம்ப அத்தியந்தமான பக்தி, பெரிய வியாகரண பண்டிதாள். வியாகரண பண்டிதாளுங்கிறதுனால அவளுக்கு பெருமை இல்லை, ராம சாபஸ்தவம் ராம பாணஸ்தவம் இதெல்லாம் பண்ணதுனால்தான் அவளுக்கு பெருமை ஜாஸ்தி. கிந்தேயம் கிமதேயமித்கவிதுரம் தம் தேகினாமிஷ்டதும் வந்தே காஞ்சன வஞ்சனா மிருகரிபும் மந்தேதரஸ்ரேயசே. எங்க பெரிய அதீக்ஷர்வாள் ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். ராமாயணம் சொல்ற போதுவா இந்த ஸ்லோகத்தை சொல்லுவாள், கண்ணு கண்ணீருமா சொல்லுவாள்.
கிந்தேவைத்தரை பிரபன்னபரணே. பாக்கி தெய்வங்கள் காலில் போய் விழுந்த இவன் யாரு, என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன இவனுக்கு அனுகிரகம் பண்ணலாமா, யோகியதை இருக்கான்னு விசாரம் பண்ணிட்டு இருப்பா. அது மாத்திரம் இல்லை, சக்தி இல்லை அவளுக்கு அனுகிரகம் பண்ணறதுக்கு, சக்தி இல்லை. கிந்தேவைகி பிரபன்னபரணே, அவளை ரட்சிக்கிறதுக்கு சக்தி இல்லாமல் இருக்கக்கூடிய தேவர்களை போய் உபாசிச்சு என்ன பிரயோஜனம்? நான் மாத்திரம் அப்படி வேற தெய்வத்தை போய் உபாசிச்சுட்டேன்னா, விஷயம் தெரிஞ்ச பெரியோர்களெல்லாம் என்னை கர்கணம் பண்ணி பேச மாட்டாளா? இவன் மூடமதி அப்படின்னு நிந்தேயுகு விமூடயிதி மாம் நிந்தேயுரார்யானகிம். பகவானுக்கு, ராமச்சந்திர மூர்த்திக்கு, பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணம்னு வரும்பொழுது எதை கொடுக்கறது எதை கொடுக்கப்படாதுன்னு வித்தியாசம் தெரியாதா? அப்படியே வாரி விட்டுடுவாளாம். கிந்தேயம் கிம் அதேயமித்ய விதுரம் தம் தேகினாமிஷ்டதம். ஜென்மா எடுத்த ஜீவர்களுக்கெல்லாம் அவ ஆசைப்படக்கூடிய அத்தனை வஸ்துக்களையும் கொடுக்கக்கூடிய பிரபுவாச்சே, அப்பேற்பட்ட பிரபு நான் நமஸ்காரம் பண்றேன். ஒரு மாயா மிருக ரூபத்துல காஞ்சன மிருகமாக ஸ்வர்ண மிருகமாக வந்த மாரீச்சனுக்கு விரோதியா இருந்த ராமனுக்கு நமஸ்காரம் பண்றேன். மந்தேதர ஸ்ரேயசே, குறையாத ஸ்ரேயஸ் அடையணுங்கிறதுக்காக வந்தே காஞ்சன வஞ்சன மிருகரிப்பும் தேதரஸ்ரேயசே. கிந்தேவைகி இதரைகி பிரபன்னபரணே சந்தேக கிருத்பிர் நிருணாம் விந்தேயம் எதிதானு விமூட இதிமாம் நிந்தேயுரார் ஞானகிம். கிந்தேயம் கிமதேயமித்யவிதுரம் தம் தேகினாமிஷ்டதம் வந்தே காஞ்சன வஞ்சனா மிருகரிப்பும் மந்தேதரஸ்ரேயசே. இந்த ஸ்லோகத்தில் இன்னொரு ரசம் கவனிக்கணும். இந்த போயட்டிக் நுவான்ஸ் இருக்கு பாருங்கோ, இதெல்லாம் இதுக்காவது கொஞ்சம் எழுத்து கூட்டியாவது சம்ஸ்கிருதம் படிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். குறைஞ்ச பட்சம் பிராமணா பிறந்தவாளாவது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மந்திரங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, ஸ்தோத்திரங்கள் பாராயணப்பட வேண்டியிருக்கு. கொஞ்சம் அர்த்தம் தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப மனசுக்கு ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும். இப்போ சம்ஸ்கிருத பரப்புறதுக்கு தனியாக தனிப்பட்ட ஸ்தாபனங்கள்லாம் ரொம்ப பிரயத்னம் பண்ணி பரப்பின்ருக்கா. சுலபமாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு வழியெல்லாம் இருக்குது. படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். பல வருஷங்கள் முன்னாடி ஒரு கிரகத்தில் நான் பாகவத சப்தாகம் பண்ணேன். சப்தாகம் பண்ணுற போது அந்த அம்மாவுக்கு அப்போவே கொஞ்சம் கிட்டத்தட்ட மிடில் ஏஜ் லேடி, சம்ஸ்கிருதம் தெரியாது. பாகவத்தை கேட்ட உடனே சம்ஸ்கிருதம் படிக்கணும்னு ஆர்வம் வந்தது. நித்தியம் பாராயணத்தை கேட்ட உடனே, பிரவச்சனத்தை கேட்ட உடனே சம்ஸ்கிருதம் படிக்கணும்னு ஆர்வம் வந்து அந்த அகோபில மடத்தில் மாம்பரத்தில் சொல்லி கொடுக்குற ஃப்ரீயாக சயின்ஸ் கிளாஸ் அப்புறம் என்னை கேட்டால் அவள்கிட்ட நான் கை காட்டி விட்டேன். அங்கே போய் கிளாஸ் ஆரம்பித்து இப்போ பிஹெச்டி லெவலுக்கு வந்துவிட்டா சம்ஸ்கிருதத்தில். ஒரு 8 வருஷத்துக்குள்ளே எம்ஃபில் முடிச்ச தெரியும். அப்புறம் பிஹெச்டி சப்மிட் பண்ண போறேன்னு சொன்னா எம்ஃபில் தீசிஸ் என்கிட்ட கொண்டு காட்டினா, எம்ஃபில் தீசிஸ் பண்ணா சம்ஸ்கிருதத்துல ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள படிப்படியா பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணி அவ்வளவு ஆர்வம். ஷி இஸ் ஆல்சோ மதர், ஷி இஸ் எ ஹவுஸ் ஒய்ஃப். எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகளுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் அவளுக்கும் இருக்கு. இதுக்கு நடுவில் அது மாத்திரம் இல்லை, எம்ஃபில் பண்ணிவிட்டு அங்கே ரெகுலராக இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. அந்த அகோபல மடத்தில் அந்த கிளாஸ் நடக்கக்கூடிய இடத்துல இவ ஷி ஹஸ் நவ் பிகம் எ டீச்சர் ஃப்ரம் பீயிங் எ ஸ்டூடெண்ட். சம்ஸ்கிருதம் சொல்லிக் கொடுத்துருக்கா, குழந்தைகளுக்கு தான் சொல்லிக் கொடுத்துருக்கா ஒரு அம்மா, மிடில் ஏஜ் லேடி. இது மாதிரி பிரயத்னம் பண்ணால் எல்லாரும் படிச்சுடலாம், ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. என்ன அழகு பாருங்கோ, ஒவ்வொரு பாகத்தையும் அப்படி 2 பாகமாக பிரிச்சுட்டேன்னா ஒவ்வொரு பாகத்தையும் மொத்தம் 8 பாகம் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு பாகத்தையும் 2 பாகமாக பிரித்தா 4 பாகம், 8 பாகம் வரும். 8 பாகத்துலேயும் நீங்கள் ஒரு பழைய காலத்தில் அல்த்மெட்டிக் சொல்லி கொடுக்கறதுக்கு 1ஆம் கிளாஸ் குழந்தைக்கு ஸ்கொயர் ஸ்கொயராக இந்த பக்கமும் கோடு அந்த பக்கமும் கோடு போட்ட ஒரு புஸ்தகம் வாங்க சொல்லுவாள். நம்பர்ஸ் எல்லாம் கரெக்ட் பொசிஷனில் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்கொயராக போட்டிருக்கக்கூடிய ஒரு பேப்பர் எடுத்து இந்த ஒவ்வொரு பாதத்தையும் ஒரு ஒரு லைனில் எழுதினேன்னா இந்தேங்கிறது 8 முறை வரும். 1க்கு 1 கீழே அப்படியே வரும். 2வது அக்ஷரம் முழுக்க ஒவ்வொரு பாதத்துலேயும் இந்தேன்னு வரும். அது ஒன்றும் மாறாது. முதல் அக்ஷரமும் 3வது அக்ஷரம் மாறாது, 2வது அக்ஷரம் தான் வரும். இப்போ சொல்கிறேன், மறுபடியும் ஸ்லோகத்தை சொல்கிறேன், இப்போ கேட்டு கவனித்து பாருங்கோ என்ன அழகு. இது மாதிரி ஒரு பகவானை நினச்சி பக்தியோடு சேர்ந்து வென் டிவோஷன் அண்ட் லிட்ரரி பியூட்டி அண்ட் போயட்டிக்
competence. Well, they are molded together by the sheer genius of divine grace. அதுக்கு ஈக்குவலண்டா வேற ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. என்ன அழகு பாருங்கோ, கிம் தேவைஹி இதரைஹி பிரபன்னபரணே சந்தேக கிருத்பிர்ணாகாம் விந்தேயம் யதிதானு விமூடயிதி மாம் நிந்தேயுராவ்யானகிம் கிம் தேயம் கிமதேயமித்யவிதுரம் தந்தேகினாமிஷ்டதம் வந்தே காஞ்சன வஞ்சனா மிருகரிபும் மந்தே தரஸ்ரேயசே. இது மாதிரி எத்தனையோ ஸ்லோகங்கள் அப்பப்போ ஏதோ ஞாபகம் வரக்கூடிய ஒன்று ரெண்டு உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஷேர் பண்ணுறது முழுக்க இன்வெஸ்டேட்டிவ் தான், எக்ஸாஸ்டிவாக ஜென்மா முழுக்க சொல்லிகிட்டே இருக்கலாம், யூ வில் ஸ்டில் நாட் எக்ஸாஸ்டிவ். நாம் ஏதோ 10 நாள் 15 நாள் இப்படி ஏதோ சொல்கிறோம், ஏதாவது ஒரு பாகத்தை எடுத்து புராணத்தில் இதிகாசத்தில் சொல்லிட்டு போயிடுறோம். அந்த 15 நாளில் என்ன முடியுமோ அதான் அனுபவிக்க முடியும். ஒரு மாத சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படி தான் சொல்ல முடியும். அவள் ராமபத்ர தீட்சிருவாள் அப்படி சொன்னாள், எதை கொடுக்கறது எதை கொடுக்கக்கூடாதுன்னு வித்தியாசமே தெரியாதாம். வாரி கொட்டக்கூடிய பிரபுவாச்சே, அப்பேற்பட்ட உங்களுக்கு என் விஷயத்துல மாத்திரம் கருணை இல்லாமல் போயிடுச்சுன்னா உங்க மேல குத்தம் இல்லை, என் பாக்ய குறவு தான். சம்ருத்தோனிர் அனுக்ரோஷா சங்கே மத்பாக்ய சங்கயாது. இப்படியெல்லாம் பலவாறு நினைச்சு நினைச்சு புலம்புறாள். கடைசியில இத்தனை சிரமத்துக்கு நடுவில் ஒரு பக்கம் துக்கம், ராவணன் பண்ணிவிட்டானே ராவன்ட்ட ஒரு வேகம், அந்த வேகத்துல தான் சாபம் கொடுக்குற மாதிரி ஸ்லோகம் வந்துட்டு. ஆனால் இவ்வளவையும் மீறி மகான்களை நினைக்கணும்னு தோணித்தான் இந்த சிரமத்துக்கு நடுவில். மகான்களை நினைச்சு ஒரு ஸ்லோகம் நமஸ்காரம் பண்ணால் 2 ஸ்லோகங்கள். மகான்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாவிக்கக்கூடியவாள். அவளுக்கு பிரியம் அப்பிரியம்னு ஒன்று கிடையாது, இஷ்டம் அனிஷ்டம்னு கிடையாது. அவ மாதிரி இருந்துட்டா நமக்கு சிரமமே இல்லை, கவலையே கிடையாது, எப்போதும் மனசாந்தமாக இருக்கும். நம்மால அப்படி இருக்க முடியல. அந்த மான்களுக்காக நமஸ்காரம் பண்றேன். முனையில் ஜிதேந்திரிய மகாபாக அப்ரியாண்ணாதிகம் பயம் தாப்யாங்கிகே வியுஜ்யந்தே நமஸ்தேஷாம் மகாத்மனாம். நல்லது கெட்டது ரெண்டுலையுமே பாதிக்கப்படாமல் ரெண்டுலையுமே பற்றுதல் இல்லாமல் இருக்கக்கூடிய மகான்களுக்கு நமஸ்காரம் பண்றேன்னு விட்டா. நமஸ்தேஷாம் மகாத்மனாம், நமகாங்கிற சப்தம் வந்தா 4வது வேற்று மேல் தான் உபயோகப்படுத்தணும், அதான் வியாக்கரண விதி. நமஸ்தேபியகா மகாத்மபியா அப்படின்னு வரணும். நமஸ்தேஷாம் மகாத்மனாம்னு சஷ்டி விபக்தியில் போய் 6வது வேற்றுமையில சொல்லிவிட்ட. மகாத்மனாம்னா மகான்களுடைய, மகான்களுடையனா அங்கே என்ன தொங்கி தொங்கி நிற்கிறதே ஒன்று, ஃபில் இன் த கேப்ஸ் ஏதோ ஒன்று பிளாங்காக இருக்க. மகான்களுடைய சரணத்துக்கு நமஸ்காரம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சரணேபியா மகாத்மனாம் சரணேபியா நமஹா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நமஸ்தேஷாம் மகாத்மனாம். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். 26வது சங்கத்தை கடைசியில் வருது. மகான்களை ஸ்மரணம் பண்ணால் அது வீணாக போகிறதே கிடையாது. உடனே 27வது சங்கத்தில் த்ரிஜட மங்களகரமான சுப்னத்தை சொல்ல போகிறாள். 29 சுபநிமித்தம் ஏற்பட போகிறது. மேலே ராமஞ்சரித்திரத்தை கானம் பண்ண போகிறாள். மிருத சஞ்சீவனமான சரித்திரத்தை ஆஞ்சநேய சுவாமி கானம் பண்ண போகிறாள். இவ்வளவுக்கும் காரணம் என்னன்னா மகான்களுக்கு நமஸ்காரம் பண்ணுது. தன்யா கலு முனையில் ஜிதாத்மானோ மகாபாகாம் நஸ்திரியா பிரியே பிரியாசம்பவே துக்கம் அப்பிரியாதிக்கம் பயம் தாப்யாம் ஹியே வியுஜ்யந்தே நமஸ்தேஷாம் மகாத்மனாம். தியாகராஜ சுவாமிகள் பஞ்சரத்னம் ரச்சனம் பண்ணார். அந்த பஞ்சரத்னத்தில் நமக்கு பிரசித்தமாக தெரிஞ்ச பஞ்சரத்னத்தை சொல்கிறேன். இன்னும் சில பஞ்சரத்னங்கள் இருக்கு. லால்குடி பஞ்சரத்னம்னு ஒன்று தனியாக ஒன்று பண்ணியிருக்க. அந்த மாதிரி இந்த பிரசித்தமாக இருக்கக்கூடிய பஞ்சரத்னத்தில் கடைசியில் எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கி வந்தனமுலு. இது ஸ்ரீராகத்தில் அமைஞ்சிருக்கு. ஏன் ஸ்ரீராகத்தில் இருக்கணும்? சங்கீதத்தில் கொஞ்சம் பரிச்சயம் இருக்கிறவாளுக்கு தெரியும். இந்த ஸ்ரீ மத்தியமாவதி மணிரங்கு
ரொம்ப கிட்டக்கிட்டக்கு இருக்கக்கூடிய ராகங்கள், கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாக்க எங்கேயாவது ஒரு ராகத்திலேருந்து இன்னொரு ராகத்துக்கு மாறி போயிடும் ஸ்வரம். ஏன் ஸ்ரீராகத்தில் பண்ணணும் அப்படின்னா, மகான்களுக்கு நமஸ்காரம் தானே தாற்பயம், எந்தரோ மகானுபாவதுங்கிற கீர்த்தனைக்கு மகான்களுக்கு நமஸ்காரம் தானே அர்த்தம். அந்த மகான்களுக்கு நமஸ்காரம் யார் பண்ணா, ராமாயணத்தில் சீதாதேவி வாக்கால் சொல்லியிருக்காள், சீதை சாட்சாத் மகாலட்சுமி ஸ்வரூபிணி ஸ்ரீ, அதனால அவள் வாக்கால் வந்ததுன்னு காட்டுறதுக்காக ஸ்ரீராகத்தில் பண்ணிருக்காள். இதெல்லாம் மாற்றப்படாது. மகான்கள் வாக்கியக்காரர்கள்னா எந்த ராகம் எந்த தாளத்தில் எப்படி பாடினாலோ அப்படியே தான் பாடணும். ஒரு அக்ஷரம் மாத்துறதுக்கு நமக்கு யோகியதை இல்லை. ராமனுடைய அனுகிரகம் தான் பேசியிருக்கா. அவள் பேனாவையும் பேப்பரையும் எடுத்து கீர்த்தனை பண்ணணும், இன்னும் 200 வருஷம் கழிச்சு ஆராதனை பிரிஷா பண்ண போறான்னு நினைச்சு பண்ணாளா? இதை அப்படி பண்ணதையே ராமனை நினைச்சு, ராமனை நினைச்ச போது கதை இருக்கா பல பாட்டுகளில். அவ பாவம் எப்படி இருந்தோ அப்படியே தான் பாடணும், கொஞ்சம் கூட மாற்றப்படாது. ஸ்ரீராகத்தில் வந்தது காரணம், அங்கே ஸ்ரீ என்ற மகாலட்சுமியுடைய சுரூபமான சீத வாக்கால் இந்த கருத்து வெளிப்பட்டு தான் காரணம். மகான்களுக்கு நமஸ்காரம் பண்ண உடனே திருஜட்டேன்னு ஒரு விருத்தையான ராட்சசஸ்திரீ, அவ எழுந்திருந்து பாக்கி ராட்சசஸ்திரிகள்லாம் ஹிம்சை பண்ணி சீதையை மிரட்டின் இருக்காளோன்னு அவள் எல்லாரையும் அடக்கி தான் பார்த்த சொப்பனத்தை சொல்ல போறாள். ராட்சசி திருஜட்டாவிருத்தாக்கியமப்ரவீத்து, பிரபுத்தா வாக்கியமப்ரவீத்னு இருக்கு புஸ்தகத்துல, பிரபுத்தான்னு இருக்கு. பிரபுத்தானா முழிச்சுன்னு அர்த்தம், ஷயானா படுத்துன்னு அர்த்தம். பிராச்சீன பாட்டம் ஷயானா, ஏன் ஷயானான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். பிரபுத்தானா முழிச்சுண்டாள்னா அதுக்கு முன்னாடி தூங்கிந்தாள்னு அர்த்தம் போனோம். வடி பகல்ல பொழுது விடிஞ்சிருத்தும், வடிகார்த்தால வேலையில தான் ராமன் வந்துட்டு போயிருக்கான். வடிகாலத்தால வேளையில இவ தூங்கியிருந்தானா, அது தூங்கக்கூடாத காலம், தூங்கக்கூடாத காலத்தை தூங்கி சொப்னம் பார்த்தா அது பலிக்காது. பகல்ல பார்க்கக்கூடிய சொப்னங்கள்லாம் பலிக்காது, வடிகாலத்தால பார்க்கக்கூடிய சொப்னம் பலிக்கும். ஆனா அந்த வடிகாலத்தால வேலை தாண்டி போயிடுச்சுன்னா அப்புறமா சொப்னம் பார்த்தா அது பலிக்காது. அதனாலதான் வடிகாலத்தால் சொப்னம் பார்த்துருக்கா. அவ சில சமயத்தில் நமக்கு ஏற்படுறதும் ஒரு வயசாயிடுச்சுன்னா இதெல்லாம் ஏற்படும். சஷ்டத்தை கொடுத்துக்க மேலே இதெல்லாம் ரொம்ப பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். தாத்திரி திடீர்னு ஒரு 2 மணி 3 மணிக்கு ஏதோ பாத்ரூம் போகிறதுக்காக இருந்தால் அப்புறம் 1 மணி நேரம் தூக்கமே வராது, 2 மணி நேரம் தூக்கம் வராது. அப்போ முழிச்சுன்னு இருக்கும், ஆனால் ஏந்திரிக்க தோணலை, கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு கொஞ்சம் படுத்துக்கலாமே அப்படின்னு தோணுறது. அந்த மாதிரி இவன் படுத்துட்டு இருக்கா பொருளுக்கு ராவணன் கிளம்பி போன உடனே சீதை ரொம்ப புலம்படத்தை பார்த்த உடனே அவளுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு சொப்னம் தான் பார்த்த சொப்னத்தை படுத்திருந்தவள் எழுந்து உட்காந்து சொன்னாள். ஷயான வாக்கியம் பிரவீது, படுத்திருந்தபடியே சொன்னாள்னு இருக்கு. எழுந்து உட்காந்து சொல்லியிருக்கலாம், படுத்திருந்தபடியே சொன்னாள்னா எழுந்து உட்காரக்கூடிய அந்த 1 நிமிஷம் கூட நிறைவு பண்ண வேண்டான்னு ஷயான வாக்கியம் பிரவீது ராட்சசி திரிஜடா விருத்தா. இதுல ஒரு சுவாரஸ்யம், திரிஜடா திரிஜடானாக்க ராட்சசர்கள் திரிசிரஸ்னு ஒருத்தன் இருந்திருக்கான், இந்த கரனுடைய பிராதாவம், 3 தலை கொண்டவன், அதனால தான் திரிசிரஸ்னு பேரு. இவளுக்கு 3 ஜட்டை இருந்திருக்க போட்டிருக்கு, அதனால தான் திரிஜட்டா அப்படின்னு பேரு. ராட்சசி திரிஜட விருத்தா ஷயான வாக்கியம் பிரவீது. அது ரொம்ப ரசமா இருக்கு. சில சமயத்துல சொல்லிண்டே இருக்கிறது தூணும், தோணக்கூடிய விஷயத்த உடனே பக்தாள்கிட்ட ஷேர் பண்ணணும், பண்ணிக்கலாம். நாளைக்கு மறுபடியும் இது தோணுமான்னு தெரியாது. கிட்டத்தட்ட 50 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் ராமாயணம், இன்னைக்கு தான் இது தோணி இருக்கு, தோணுனதை சொல்லிவிடணும். ஏன் திரிஜட்டா இந்த சொப்னத்தை சொல்லணும் அப்படின்னாக்க, இது ஒன்றும் வால்மீகி சொல்லலை, நம்ம சொல்லிட்டே இருக்கோது ஏதாவது ஒரு வியாக்கியானம் தோணும். சொப்னம்னு ஒரு நிலை, முழிச்சுருக்கிறதுன்னு ஒரு நிலை, ஆழ்ந்த தூக்கம்னு ஒரு நிலை. முழிச்சுன்னு இருக்க நிலைக்கு தான் ஜாகிரத்னு சொல்றது. அப்புறம் இந்த ஜாகிரதா, ஜாகிரதனா எழுந்திரு முழிச்சுக்கோன்னு அர்த்தம். ஜாகரணம், ராத்திரியெல்லாம் கண் முழிக்கிறது ஜாகரணம். ஏகாசி சிவராத்திரி இந்த மாதிரி தினங்கள்ல ராத்திரி ஜாகரணம்னு போட்டிருப்பா. நாம சாதாரணமா நடைமுறையில சொல்ற ஜாகிரதையா போயிட்டுவான்னு சொல்றது முழிச்சுன்னு இருக்கும்போது கரெக்டா ஒரு காரியத்தை பண்ணுவோமோ, தூக்கத்தில் நடக்கிற மாதிரி நடக்காதே, சொப்னத்தில் பண்ணுற மாதிரி எதாவது பண்ணிவிடாதே, முழிச்சுருக்கோ செய்கிற மாதிரி போயிட்டுவான்னா ஜாகிரதையாக போயிட்டுவான்னு இப்படி தான் கலோக்கியல் யூசேஜில் வந்திருக்கு. ஜாகிரத்துன்னு முழிச்சுருக்கக்கூடியதை ஆழ்ந்த தூக்கம், அதுக்கு சயின்டிஃபிக்காக சொன்னாக்க ஆழ்ந்த தூக்கத்தில் ஒன்றுமே தெரியாமல் நாம் தூங்குறோம், ஆனால் கண் ரொம்ப வேகமாக மூவ் ஆறுதுன்னு ஸ்லீப் சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்கிறேன். அதனால அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு ஆரியம் ஸ்லீப்னு பேர், ராபிட் ஐ மூமெண்ட், ஆரியம் ஸ்லீப்னு பேர். இப்போ ஸ்லீப்பை பற்றி ரொம்ப ரிசர்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அந்த ஸ்லீப் டெப்ரிவேஷன் எப்படியெல்லாம் ஹெல்த் பாதிக்கும். சில பேருக்கு வாயால் மூச்சு விட முடியா இருக்கு, ஸ்லீப் அப்னியான்னு ஒன்றும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தால் இப்படி பாதிக்கும். இதை பற்றி நிறைய ரிசர்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆழ்ந்த தூக்கம் தான் சுஷுப்தின்னு பேர். இந்த ரெண்டுக்கு நடுவில் ஜாகிரத அவஸ்தைக்கும் சுஷுப்திக்கும் நடுவில் இருக்கிறது தான் கனா காணக்கூடிய ஸ்வப்னம்னு சொல்லக்கூடியது. இந்த ஸ்வப்னத்தில் பார்த்ததெல்லாம் சாதாரணமாக முழிச்சின்ற உடனே பறிக்கிறது இல்லை இல்லையா? இது சொப்னத்தில் பார்த்தது முழிச்சுருக்கோ பலிக்கிறது இல்லைங்கிறது தான் நமக்கு சாதாரணமான அனுபவம். அதனால்தான் வாஸ்தவத்தில் சத்தியமாக இல்லாத பிரபஞ்சத்தை சொப்னத்தில் பார்க்கக்கூடிய காட்சியாட்டமாக தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் முதல் ஸ்லோகத்தில் விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரீ துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன் ஆத்மனி மாயையா பகிரிவோத்பூதம் யதா நித்ரிகா எஸ் சாட்சாத் குருத்தே பிரபோத சமகே ஸ்வாத்மானமேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தகே நமகிதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே அப்படின்னு முதல் ஸ்லோகத்தில் சொன்னார். சாதாரணமாக சொப்னத்தில் கண்ட காட்சி முழிச்சின்ற உடனே ஒரே க்ஷணத்தில் மறைஞ்சு போயிடும். இதுக்கு சில விதி விலக்குகள் உண்டு. மகான்களுக்கு அனுகிரகம் சொப்னம் மூலமாக ஏற்படலாம். மாணிக்கவாசருக்கு சொப்னத்தில் கிடைச்ச மாணிக்கம் முழிச்சின்ற அப்புறமும் கையில் இருந்தது. இதெல்லாம் விதி விலக்கு. தே ஆர் ஒன்லி தி எக்ஸெப்ஷன்ஸ் விச் ப்ரூவ் தி ரூல். அந்த மாதிரி சொப்னத்தில் இருக்கிறது முழிச்சின்ற உடனே கண்ணுக்கு தெரியாமல் போயிடும், மனசு கூட சில சமயம் ஞாபகம் கூட வராமல் போயிடும், என்ன சொப்னம் பார்த்தோம்னு கூட ஞாபகம் வராமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு சொப்னம் இல்லை. இது சொப்னத்தில் பார்த்தது வாஸ்தவத்திலேயே முழிச்சுருக்கிற போது பின்னாடி பறிக்க போகிறது. அது சொப்னத்திலையும் ஜாகிரத அவஸ்தையில் மாத்திரம் பறிக்க போகிறது இல்லை, தூங்குற பொழுதும் ராமனை பரம ஜெயத்தோட பரம வைபவத்தோட சொல்ல போகிறாள் இந்த சொப்னத்தில். அதனால அந்த வைபவம் அந்த ராமனுடைய ஸ்ரீத்துவம் இதெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்திலையும் இட் கெனாட் பி டேக்கன் அவே ஃப்ரம் தி லார்ட் பிகாஸ் தே ஆர் தி இன்ட்ரின்சிக் குவாலிட்டிஸ் ஆஃப் தி லார்ட் அப்படிங்கிறத எம்பசைஸ் பண்ணுறதுக்காக மூணு அவஸ்தையிலையும் சத்தியமாக இருக்கக்கூடிய விஷயம்தான் இப்போ சொப்ன ரூபத்தில் பார்த்து இட் ஹாஸ் பீன் ரிவீல் டு மீ த்ரூ தி மீடியம் ஆஃப் எ ட்ரீம் அவ்வளவுதான். பட் இட் இஸ் ட்ரூ அக்ராஸ் ஆல் ஸ்டேட்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மூணு நிலையிலையும் சத்தியமாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் சொப்னத்தை பார்த்து முழிச்சுன்னு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதனால தான் திரிஜட்டைங்கிற பேர் கொண்டிருக்கக்கூடிய ராட்சசி ஸ்திரீ மூலமாக இந்த சொப்னமானது வெளிப்பட்டிருக்குன்னு நாம் அனுமானம் பண்ண முடியா இருக்கு. ராட்சசி த்ரிஜட விருத்தா ஷயானவாக்கியமப்ரவீத்து ஸ்வப்னோஷ்யத்யமயா திருஷ்டா தாருணோரோ மகர்ஷனா. நான் இப்போ ஒரு சொப்னத்தை பார்த்தேன். ஸ்வப்னோஹி அத்யமயா திருஷ்டா. அத்யங்கிற பதத்துக்கு ரெண்டு அர்த்தங்கள். அத்யனா இன்னைக்குன்னு அர்த்தம், அத்யனா இப்பொழுதுன்னு அர்த்தம். இப்போ சொப்னம் பார்த்த உடனே நல்ல சொப்னமாக இருந்தால் உடனே எழுந்துடணும். அது வெடிகாரத்தால் பார்க்கக்கூடிய சொப்னம் நல்ல சொப்னமாக இருந்தால் சோம்பலை பார்க்காம டக்குன்னு எழுந்துடணும், பதிச்சிடும். துஸ்வப்னமாக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துக்கிட்டு எழுந்திருக்கணும். ரொம்ப இல்லை, அஞ்சு நிமிஷம் தான், மாட்டோம் அஞ்சு மணி நேரம் குறைஞ்ச விட்டு இருக்கக்கூடாது. துஸ்வப்னமாக இருந்தால் பகவானை ஸ்மரணம் பண்ணி புண்ணியோ துஸ்வப்னாசனகான்னு சுவாமியை நினைச்சிட்டு அஞ்சு நிமிஷம் படுத்துட்டு ஏந்துடணும். நல்ல சொப்னமாக இருக்கிறதுனால இவன் மறுபடியும் தூங்கலை. அதனால்தான் சொப்னம் வந்த உடனே கண் முழிச்சு விட்டா அதனால்தான் ஷயானா வாக்கியம் அப்படிவிது. இந்த சொப்னம் எப்படி இருக்குனாக்கா ரொம்ப பயங்கரமான சொப்னமாக இருக்கு. மெய்ஷல் இருக்கும்படியா செய்யக்கூடிய சொப்னமாக இருக்குங்கிற பயங்கரமாக இருக்கக்கூடிய சொப்னம் எப்படி மெய்ஷல் இருக்கும்படியா எப்படி இருக்க முடியும்? ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமனா இருக்கு. யாருக்கு தாருணம்னா பயங்கரமாக இருக்கக்கூடியது, ரோமஹர்ஷனகான மெய்ஷல் இருக்கும்படியா செய்யக்கூடியது. யாருக்கு தாருணம் யாருக்கு ரோமஹர்ஷனோ அதை பின்னாடி சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார் ராமருக்கும் சீதைக்கும் ரோமஹர்ஷனம் மெய்ஷல் இருக்கும்படியா செய்யக்கூடியது, ராட்சசர்களுக்கெல்லாம் பயங்கரமா இருக்கக்கூடியது. ராட்சசானாம் அபாவாய பர்த்துரஸ்யா ஜயாயச்சாம். இவளுடைய பர்த்தாவுக்கு ஜெயத்தை சூச்சகம் பண்ணக்கூடிய ஸ்வப்னம் பார்த்தேன். அந்த ஸ்வப்னத்துல சாகரேண பரிக்ஷிப்தம் ஸ்வேதம் பர்வதமாஸ்திதாம் ராமேண சங்கதா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. இந்த பாஸ்கரேண பிரபாயதாங்கிறது மூணு இடத்துல வருது. கீழே சொன்னேன் பாஸ்கரேண பிரபாயதான்னு சீத வாக்காளி சொல்லிவிட்டாள். சீத ராவணன் சொன்னது திரிஜத்துக்கு தெரியாது, அவள் சொப்னம் பார்த்துட்டு இருக்கா அந்த சமயத்தில். அவள் இண்டிபெண்டாக அதை கன்ஃபார்ம் பண்ணுறாள். ஆர்வூட மாட்டமா எப்படி பிரபைய சூரியனை விட்டு பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி ராமனை விட்டு
பிரிக்க முடியாமல் இருக்கக்கூடிய சீதையை நான் எப்படி பார்த்தேன் தெரியுமா? பெரிய ஒரு 1000 யோஜனை 10000 யோஜனை உயரத்துக்கு கிளம்பக்கூடிய ஒரு பெரிய பர்வதம், சுத்தீவர 4 பக்கத்திலையும் க்ஷீர சாகரமானது சூழ்ந்திருக்கு. அந்த பர்வதத்துடைய உச்சியில ராமனோடு சேர்ந்து சீதை பிரகாசிக்கிறத பார்த்தேன். சாகரேன பரிக்ஷிப்தம் ஸ்வேகேதம் பர்வதமாஸ்திதா ராமேண சங்கதா சீதா பாஹஸ்கரேண பிரபாயதா. அது மாத்திரமில்ல, யுக்தம் ஹம்ச சஹஸ்ரேனே, ஒரு தந்த சிவிகையால் செய்யப்பட்ட பல்லக்கு, 1000 ஹம்சங்கள் இழுத்துனு வருது. அந்த பல்லக்கில் ராமனோட சீதை வரத்தை பார்த்தேன், லக்ஷ்மணன் கூட இருக்கிறத பார்த்தேன். இது மாத்திரம் இல்லாமல் ராவணன் ஒரு வராகத்து மேலே ஏறி, சிம்சுமாரம் என்ற மிருகத்து மேலே ஏறி, இந்திரஜித்தும் உஷ்ரேண கும்பகர்ணஸ்ச, ஒரு ஒட்டகத்துக்கு மேலே கும்பகர்ணனும் தெக்க நோக்கி போய் ராவணன் கீழே விழுந்து இரத்த வர்ணத்தில் இருக்கக்கூடிய சேப்பு வஸ்திரத்தை உடுத்திண்டு ஒரேடியாக கீழே விழுந்து அவமானப்படும்படியாக பார்த்தேன். இந்த அவமானம் ராட்சசர்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானத்துக்கு ஒரே ஒரு விதிவிலக்க பார்த்தேன். ஸ்வேதச்சத்ரோ விபீஷணா, விபீஷணன் மாத்திரம் 4 ராட்சசர்களோடு சேர்ந்து கிளம்பக்கூடிய கோலத்தை பார்த்தேன். விபீஷணனுக்கு வெண்குடை பிடிச்சு ராஜமரியாதை பண்ணக்கூடிய கோலத்தை பார்த்துட்டேன். ஸ்வேதச்சத்ரோ விபீஷணா. அது மாத்திரமில்லை, ராமனுடைய தூதனால லங்கை முழுக்க எரிக்கப்பட்டதை நான் பார்த்துட்டேங்கிற சொபனத்தில் பார்த்தேன். இதையெல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒரே ஒரு விஷயம்தான் தோணுறது, ராகவாத் ஹி பயம் கோரம் ராட்சசானாம் உபஸ்திதம். ராட்சதர்களுக்கெல்லாம் பயம் ராமன் மூலமாக தான் வரப்போகுது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குனாக்க, உபஸ்திதம்னு இருக்கு, உபஸ்திதம்னா எதிர்த்தாப்பில் இருக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உபரிஸ்திதான்னு கூட அர்த்தம் பண்ணும்படியா இருக்கு. ராகவாத் பிராப்தகா ராட்சசானாம் பயங்கரகா ஆஞ்சநேயகா உபரிஸ்திதையே வர்த்ததே. அவர் மேலே உட்கார்ந்துட்டு இருக்கார், மேலே சிம்சபாவிருஷத்துடைய கிழ மேலே உட்கார்ந்துருக்கார், கீழே சீதைக்கு சொல்லிட்டு இருக்காள். திரிஜட்டே ராமன்டேந்து வந்தவர், ராட்சசாளுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியவர், மேலே உட்கார்ந்துட்டு இருக்காள். அதனால அதமேஷ பரித்ராதும் மைதிலி ஜனகாத்மஜா, நீங்க க்ஷேமத்தடையணும்னு நினைச்சேன்னா ராட்சஸ்திரிகளை பார்த்து சொல்றாள் திரிஜட்ட, இந்த சீதை இடத்துல போய் நீங்கள் தான் நமஸ்காரம் பண்ணுங்கோ. பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா அலமேஷ பரித்ராதும் சர்மன்னா மகதோபயாத், பெரிய பயத்திலேருந்து நம்ம எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்கு சீதை ஒருவளே போரும். அலமேஷா பரித்ராதும், இதுல என்ன சுவாரஸ்யம்னா, மைத்திரி ஜனகாத்மஜா பிரணிபாத பிரசன்னாகி, நமஸ்காரம் பண்ணா பரம பிரசன்னமாயிடுவள். சாட்சாத் ஜனகநந்தினியா இருக்கக்கூடிய சீதை, ஏன் ஜன மைத்திரி ஜனகாத்மஜான்னு ஏன் சொல்றாள் இங்க? மைத்திரி ஜனகாத்மஜான்னு இருக்கு, மிதுரா நகரத்துல வந்து தோணுனதுனால மைத்திரி, ஜனகனுடைய புத்திரிங்கிறதுனால ஜானகி. இதெல்லாம் காரண பெயரா ஏற்படுது. உழக்கூடிய சமயத்தில் சொர்ண கலப்பை போய் இடிச்சு கிடைச்சதுனால்தான் சீதான்னு பேரு. விதேக தேசத்துல வந்து தோணுனதுனால வைதேகி, எல்லாமே காரண பெயரா இருக்கு. அதனால அவளுக்கு அசல் நாமா என்ன, சீதாங்கிற பேர் கூட கலப்பு இடிச்சு கிடைச்சதுனால சீதாங்கிற பேர் வந்ததுன்னு பாகவதத்துல நவமஸ்கந்தத்துல போய் சொல்லியிருக்காள். இப்படி மைத்திரி ஜனகாத்மஜான இந்த ரெண்டு பெயர்களை இங்க சொல்ற. மிதிலா நகரம் ரொம்ப ஷெய்ப்பா இருக்கக்கூடிய நகரம். ஜனக மகாராஜா யாக்யவல்கரத்துல போய் வேதாந்த சிரவணம் பண்ணுவர். அந்த யாக்யவல்கர் பண்ண உபதேசங்கள்லாம் பிருகதாரண்ய உபநிஷத்துல சில பாகங்கள்ல வரும். யாக்யவல்கர் தான் சுக்லயஜுர்வேதத்துக்கு ரொம்ப முக்கியமானோ, சுக்லயஜுர்வேதத்தை சேர்ந்த உபனிஷத் தான் பிருகதாரண்யம்னு சொல்லக்கூடிய உபனிஷத். ரொம்ப பெரிய உபநிஷதா இருக்கக்கூடிய பிருகதாரண்யக்கும், அதே மாதிரி ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய ஈஷாவாசியம், இது ரெண்டுமே சுக்லயஜுர்வேதத்தை சேர்ந்தது. ஒரு கதை ஒன்று சொல்லுவா, ஊருக்கு கொஞ்சம் தூரத்துல ஆசிரமம் இருக்கு, யாக்யவல்கருடைய ஆசிரமம். ஜனகரை தவிர இன்னும் பல பேர் சன்னியாசிகள் வெள்ள வீச்சில் இருக்கிறவாள்லாம் வேதாந்த சிரவணம் பண்றாள். ஆனா ஜனக மகாராஜா வந்தாதான் பாடம் ஆரம்பிப்பார் யாக்யவல்கர். மீதி சிஷ்யாள்லாம் கொஞ்சம் தப்பா நினைச்சுட்டா, நம்ம குருவுக்கு கூட ராஜானா கொஞ்சம் பட்சபாதம் இருக்கு போல் இருக்கு, ராஜா வந்தாதான் பாடத்தை ஆரம்பிக்கிறேங்கிறார்.
இவா இப்படி நினைக்கிறான்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. யோகீஸ்வரரா இருக்கக்கூடிய ஆக்யவல்க்கு இருக்கு. ஒரு நாளைக்கு இவா எல்லாரும் பாடத்துக்கு உட்கார்ந்து இருக்கா, ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு ஆசிரமம், அங்கேருந்து மிதிலா நகரத்துல இருந்து ரெண்டு ஆள் ஓடி வந்தா மிதிலா பத்தி எறிகிறது நாள். எல்லாரும் சன்னியாசி முதற்கொண்டு மாத்து கௌபீனத்தை உணர்த்தி வச்சிருக்கா, அதை காவந்து பண்ணமேனு சொல்லி ஓடினாள். எல்லாரும் ஜனகன் மாத்திரம் பேசாம இருந்தார், கொஞ்சம் கூட கை கால் கூட அசையல, உட்கார்ந்தவர் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கார். மித்திரை பத்தி எறியதே நீங்க போய் ரட்சிக்க வேண்டாமா, உங்க ஊராட்சி என்னாள், மித்திரை எரிஞ்சா எனக்கு என்ன வந்து கொடுத்து அப்படின்னு விட்டாள். உலகம் முழுக்க மித்தியன்னு தெரிஞ்சு போயிட்டவருக்கு மித்திராயாம் பிரதீப்தாயாம் நமே கிஞ்சி பிரதைக்கதே, அங்க போனவனெல்லாம் அசல வழியே திரும்பி வரா பத்து நிமிஷம் கழிச்சு. ஏன்னா வாஸ்தவத்துல நெருப்பும் இல்லை அக்னி இல்லை பத்தி எரியல, இது வந்து யோக சக்தியான ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணிருக்கார் யாக்ஞவல்கர். ஜனகருக்கு எவ்வளவு தூரம் அந்த பிரம்மனிஷ்டை இருந்திருக்குன்னு காட்டுறதுக்காக, பிரம்மனிஷ்டராக இருந்ததுனால்தான் இவரை பகவான் வாக்கால கீதையில கொண்டாடி கர்மனைவிக சம்சித்தியும் ஆஸ்திதா ஜனகாதேக லோகசங்கிரமேவாபி சம்பஷன் கர்த்துமர்கசி. ஒரு ராஜாவை கீதையில போய் இப்படி சொல்லியிருக்காருன்னா ஜனகருக்கு மாத்திரம்தான் இந்த பெருமை, வேற யாராவது ராஜாவை இந்த மாதிரி கம்பேரபிளா பேசியிருக்காளா? ராமாவதாரத்திலேயே சொல்லியிருக்கலாம், ராமாவதாரத்தில் சொல்லாமல் கிருஷ்ணாவதாரத்தில் சொன்னாரே சுவாமி. என்னன்னா ராமாவதாரத்தில் சொன்னா சுவாமியுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவ்வளவு கௌரவம் ஜனங்கள் கொடுக்க மாட்டா, ஏதோ மாமனாரை கொண்டாடுறார் மாப்பிள்ளைன்னு சொல்லிடுவா, இந்த மாமனார் மாப்பிள்ள உறவு இந்த ஜென்மாவோட முடிஞ்சு படுத்து அடுத்த அவதாரத்தில் பண்ணக்கூடிய சமயத்தில் இண்டிபெண்டா சொல்லணுங்கிறதுக்காக கர்மணைவகிசம் சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயா லோகசங்கிரகமேவாபி சம்பஷ்யன் கர்த்து மருகசி. அப்பேற்பட்ட பிரம்மனிஷ்டராக இருக்கக்கூடிய ஜனகருடைய மனசுல கூட என் பெண்ணுன்னு இவ பெத்தெடுத்த பெண் இல்லை, அவுரச புத்திரி இல்லை, அபிமான புத்திரி தான், வளர்த்த பெண் தான், ஆனா என்னுடைய பெண்ணுன்னு இயம் சீதா மமசுதா அப்படின்னு மமகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒசந்தவளா இருக்கக்கூடிய சீதை மித்தில எரிகிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் பண்ணாரோனோ சீதை பார்த்திருப்பல் போல் இருக்கு, அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்திருப்பல் போல் இருக்கு. அதனால பின்னாடி லங்கை எரிகிற பொழுதும் மித்தில வாஸ்தவத்துல எரியல, சாந்தமா இருந்தாள். லங்கை வாஸ்தவத்துல எரியக்கூடிய சமயத்தில் அனுகிரம் பண்ணம்னா சீதை தான் அனுகிரம் பண்ணும். இவ்வளவு அர்த்தம் துணிக்கும்படிக்கா பிரணிபாத பிரசன்னி மைத்திரி ஜனகாத்மஜா. தன்னுடைய ஊருக்கு பாதேன்னு சொன்னா கவலைப்படல ஜனகர், ஆனா இது வேற யாரோ ஒருத்தருடைய ஊர்னா மகான்கள் எப்போதும் இப்படிதான், தன்னை பத்தி கவலை மாட்டா உலகத்தை பத்தி கவலைப்படுவா, பாக்கி இருக்கிறவாள்னா க்ஷேமமா இருக்கணும், ராட்சத ஸ்திரீகளும் க்ஷேமமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய வடிவள். எப்பேற்பட்ட மகத்தான பயமா இருந்தாலும் இவ ஒத்தி போறும் உங்களை ரட்சிக்கிறதுக்கு அலமேஷா பரித்ராத்தும், பெரிய பயத்திலேருந்து மகதோபயாத்து அப்படி ரட்சிப்பள் வைதேகி முகதோபயாத், இப்படிகள்லாம் சொன்னாள். இதுக்கு மேல திரிஜட சொன்ன சொப்னம் சத்தியமா பதிக்க போறதுங்கிறதுக்கு அறிகுறியாக சீதைக்கு சில சுப நிமித்தங்கள் ஏற்பட்டுதான், இடது கண் இடது கை இடது துறையில் தான் துடிச்சுது. அப்படி ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு கடைசியில ஒரு ஸ்லோகம் சொன்னாள், சுப நிமித்தம்னு ஒண்ணும் சுப சகுனம்னு ஒண்ணும், அதாவது மேத்தமேட்டிக்கல் லாங்குவேஜ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதா இருந்தா நிமித்தம்ங்கிற ஒரு பெரிய செட்டில் இந்த சகுனம்ங்கிறது ஒரு சப்செட், எஸ்இடி செட்டு செட்டியரின்னு உண்டோனும் செட்டில் ஒரு சப்செட் இந்த சகுனம். பக்ஷிகள் மூலமாக ஏற்படக்கூடிய நிமித்தங்களுக்கு தான் சகுனம்னு பேர், சகுந்தம்னா பக்ஷி அதனால சகுனம்னு வந்தது. எல்லா சகுனங்களும் நிமித்தம்தான், எல்லா நிமித்தங்களும் சகுனங்கள் இல்லை, இதை புரிஞ்சுக்கணும். ஒரு சுப சகுனம் ஏற்படுதான், பக்ஷி சசாக்க நிலையம் பிரவிஷ்டா புனப்புனச்ச உத்தமசாந்தவாதி சுஸ்வாகதாம் வாசமுதீரயானா புனப்புனச்சோதயதீவ ஹிருஷ்டா. பக்ஷி சசாக்க நிலைய பிரகிருஷ்டான்னு இருக்கு புஸ்தகத்துல, பிராச்சீன பாடம் முன்னாடி சொன்னது பிராச்சீன பாடம் தான் சொன்னேன், பக்ஷீச்ச சாக்கா நிலையம் பிரவிஷ்டா. ஏன் இந்த பிராச்சீன பாட்டம் சாதுனா, பிராச்சீன பாட்டம் தான் போட்டிருப்பா, ஏன் சாதுங்கிறது நாம அனுமானத்தால் தெரிஞ்சுக்கணும். பிரகிருஷ்டகான்னு இப்ப புஸ்தகத்துல போட்டிருக்கக்கூடிய பாடத்தை ரீடிங் எடுத்துட்டா கடைசியில புனப்புன சோதக தீவ கிருஷ்டகான்னு இருக்கு. பிரகிருஷ்டகான்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்னு அர்த்தம், சந்தோஷப்பட்டாருன்னு முடிகிற போது சொன்ன ஆன்டி கிளைமேட்டிக்கா போயிடும், பிரகிருஷ்டகாக்கு அப்புறம் கிருஷ்டகான வரப்படாது, கிருஷ்டகாக்கு அப்புறம் பிரகிருஷ்டகா வரலாம், இட் மஸ்ட் ஆல்சோ ஆல்வேஸ் பி அன் அசெண்டிங் கிராஃப். அதனால அந்த பிரகிருஷ்டகாங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாதபடி
பட்சி சாக்கா நிலையம் பிரவிஷ்டா புனப்புனச்ச உத்தம சாந்த்வாதி. இந்த ஸ்லோகத்துக்கு ரொம்ப விசேஷமா அர்த்தம் பண்ணிருக்க, ஒரு பட்சி மரத்துடைய கடையிலிருந்து திரும்பி திரும்பி மங்களகரமா இருக்கக்கூடிய வாக்கை சொல்லி சீதையை உற்சாகப்படுத்துற மாதிரி இருந்துதான். இதுதான் நேரர்த்தம் அந்த ஸ்லோகத்துக்கு. யார் இந்த பட்சி அப்படின்னா சத்குருநாதர் தான் அந்த பட்சி. ஆஞ்சநேயரே அந்த பட்சி ரூபத்தில் இருந்திருக்காருங்கிறதுக்கு நமக்கு ஒரு இன்ஃபர் பண்ணும்படியா ஒரு இன்டைரக்ட் எவிடன்ஸ் ஒன்று கிடைக்கிறது. 58 ஆசர்கத்தில் சுந்தரகாண்டத்தை முழுக்க சங்கேபமா ஆஞ்சநேயர் வாக்காரையே சொல்லியிருக்கார். பாக்கி வாழ்நாளுக்கெல்லாம் சொல்ற போது அந்த 58வது சர்க்கத்தில் பக்ஷீவகனே ஸ்திதா அப்படின்னு ஒரு கால ஸ்லோகம். பக்ஷியை போல நான் மறைஞ்சிருந்தேன் மரத்துடைய கடையில, மரத்துடைய இலைய ஃபோலியேஜுக்குள்ள பக்ஷிதானே மறைஞ்சிருக்கும், பக்ஷியை போல மறைஞ்சிருந்தேன்னு சொன்னதுனால இவரேமா அந்த பக்ஷி ரூபத்துல இருந்து ஆச்சாரியனா இருந்து சீதைக்கு மங்களகரமான செய்திகளை சொல்லியிருக்காரு நாம் அனுமானம் பண்ண முடியா இருக்கு. அந்த ஆச்சாரியர் எப்படி இருப்ப, ஆச்சாரியரையே பக்ஷி ஆட்டமா சொன்னார் அப்படின்னாக்க பக்ஷின்னு சொல்லிவிட்டார். இது வந்து ஒரு ஒரு பெரிய எக்ஸ்டெண்டட் மெட்டவராட்டமா இந்த ஸ்லோகமானது. டைரக்டா சொன்னா சிமிதி, டைரக்டா சொல்லாமல் சஜஸ்டிவா இன்டைரக்டா சொல்லிவிட்டா மெட்டஃபர்னு சொல்லணும். அதுக்கு சம்ஸ்கிருத்தில் ரூபகம்னு பேர், மெட்டஃபருக்கு ரூபகம்னு பேர், சிமிதிக்கு உபமானம்னு பேர். இது ஒரு பெரிய ரூபகமா அமைஞ்சிருக்கு. பக்ஷின்னு ஏன் சொன்னார் குருவை, டைரக்டா குருன்னு சொல்லாமல் அப்படி மிஸ்டிக் லாங்குவேஜில் பக்ஷின்னு சொல்லிவிட்டார். ஒரு பக்ஷிக்கு 2 றெக்கைகள், அந்த மாதிரி ஆச்சாரியனா இருக்கக்கூடியவனுக்கு 2 றெக்கை இருக்கணும். ஞானம்னு 1 றெக்கை, தபஸ்ன்னு 1 றெக்கை. இந்த 2 இருந்தாதான் அவன் நல்ல ஆச்சாரியனா குருவா இருக்க முடியும். பக்ஷியானது ஒரு மரத்துடைய கிளையில போய் குடிகொண்டிருக்கு. ஆச்சாரியர் எந்த மலையுடைய எந்த மரத்துடைய கிளையில போய் உட்கார்ந்து இருக்காருன்னா வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சத்துடைய கிளையில போய் உட்கார்ந்துட்டேன். பக்ஷீச்ச சாகா நிலையம் பிரவிஷ்டா புனப்புனச்ச நிலையம் அப்படின்னாக்க அது ரொம்ப அழகான வார்த்தை. நான் ரொம்ப டீட்டெயிலில் போகப்படாது, நானா எனக்கு மென்டலா ஒரு பிரேக் போட்டுருக்கேன். இருந்தாலும் அந்த வார்த்தைகளை சொல்ற போது இதை சொல்லணும், இந்த அர்த்தத்தை சொல்லணும் சொல்லணும்னு அந்த வார்த்தை தூண்டிவிடுறது, சொல்லாம மேலே போக முடியல. நிலையம்னா லயம்னு ஒரு வார்த்தை இருக்கு, அப்படியே ஒரு விஷயத்துல முழுகி போயிடுறது தான் லயம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை லயம். அது வந்து நிலையம்னு சொன்னதுனால வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சத்துடைய கடையில உட்கார்ந்தார்னு மாத்திரம் இல்லை, அதுலயே லயிச்சு போயிட்டார். வேதத்திலேயே வேதத்துடைய சாரத்திலேயே லயிச்சு போனவரா இருக்கார் ஆச்சாரியர். பக்ஷீச்ச சாகா நிலையம் பிரபிஷ்டா புனப்புனச்ச உத்தம சாந்த்வாதி. வேதமயமான விருட்சத்துல உட்கார்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, உத்தமங்கிற பதத்துக்கு பரமாத்மான்னு அர்த்தம். உத்தம புருஷஸ்தன்யா பரமாத்மேதி கீர்த்ததுக்கான கீதா ஸ்லோகம். உத்தமன்கிற சப்தத்துக்கு பரமாத்மான்னு அர்த்தம். அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு சொன்னாள் ஆண்டாள். ஆச்சு, அடுத்த மாதம் மார்கழி வந்துட்டா திருப்பாவே, எல்லா இடத்துலையும் கோலாகலமாக நடக்குமே. அந்த உத்தமன்கிற சப்தத்துக்கு பரமாத்மான்னு அர்த்தம். பரமாத்மாவை பற்றி திருப்பி திருப்பி உபதேசம் பண்ணுறாளாம். ஒரு ஆச்சாரியனா இருக்கக்கூட ஒரு லௌகிக விஷயமா சொல்லுவார், பகவானை பற்றி தான் பேசுவார். புனப்புனச்ச உத்தம சாந்த்வாதீஹி புனப்புனஹா, புனஹான்னு சொன்னாலே திருப்பி திருப்பின்னு அர்த்தம். திருப்பி திருப்பின்னு சொல்ற போனோம் அப்படிதான் சம்ஸ்கிருத்திலையும் புனப்புனஹா அப்படின்னு ஒரு முறையா சொல்றது இல்லை, 2 முறையா சொல்றது. ஃபார் த சேக் ஆஃப் ஆடட் எம்ஃபசிஸ் புனப்புனஹா அப்படின்னு சொல்றது வழக்கமா இருக்கு. பகவானை பத்தி சொல்ற போது திருப்பி திருப்பி சொல்றாரு அப்படின்னா சாதாரண விஷயமா இருந்தா ஒரு விஷயத்த சொன்ன விஷயத்தை திருப்பி சொன்னா ஏற்கனவே சொல்லிவிட்டேடே அப்படின்னு டக்குன்னு கட் பண்ணிவிடுவா. கேட்கிறவா 2வது முறை கேட்கறதுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், அது போய் சொன்னால் போர் அடிக்கும். ஆனால் ராமாயணம் எத்தனை முறை கேட்டிருக்கோம், பாகவதம் எத்தனை முறை கேட்டிருக்கோம், எத்தனை முறை எங்களை மாதிரி இருக்கவா எத்தனை முறை சொல்லியிருக்கோம், எத்தனை 100 கணக்கான முறை கேட்டாலும் 100 கணக்கான முறை சொன்னாலும் ஒவ்வொரு முறையும் சொல்கிற போது ஒவ்வொரு முறை கேட்குற போது புதுசாக தான் இருக்கும். நித்திய நூதனமாக இருக்கக்கூடியது பகவத்குணம் ஒன்று தான். பகவானுக்கு பழமைங்கிறதே கிடையாது, அவங்க ஒவ்வொரு முறையும் அவதாரம் பண்ண பண்ண புதுமை மாறாமல் இருக்கக்கூடியவன்னு வேதம் சொல்லிட்டு நவோ நவோ பவதி ஜாஜமானஹ அப்படின்னு வேதம் சொல்றது. பிறக்க பிறக்க புதுமை இழக்காமல் இருக்கக்கூடியவர். பாகவதத்தை சொல்ற போது ததேவரம்யம் ருச்சிரம் நவம் நவம் ததேவ சஸ்வன் மனசோ மகோத்சவம் ததேவ சோகார் நவசோஷனம் ரிணாம் எதுத்தம ஸ்லோக யசோனுகீயதே
ஒரு நாளும் புதுமை மாறாமல் இருக்கிறது. அதனால்தான் பகவத்குணம் எத்தனை முறை கேட்டாலும் அலுப்பு தட்டுறதே கிடையாது, மறுபடியும் கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு தோணும். பகவத்குணம் கேட்டு கேட்டது போறும்னு தோணுட்டா நீ சரியா கேட்கலன்னு அர்த்தம். சரியா கேட்டிருந்தா மறுபடியும் கேட்கணும் தான் தோணுமே தவிர கேட்டது போறும்னு தோணாது. இதுக்கு ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்றேன். ரெண்டு ஸ்திரீகள் இப்படி சந்திச்சுட்டா தெருவில், ஏதோ குஷணம் கேட்டுவிட்டு இன்றைக்கி என்ன சமையல் உங்காத்தன்னு கேட்டால், ஏதோ சாம்பாரை வச்சேன், ரசத்தை வச்சேன், ஒரு கறி பண்ணேன், கூட்டை பண்ணேன், இதெல்லாம் சொல்லுவாள். எந்த அம்மாவாவது சமையல் என்னன்னு கேட்டால் அவாத்தே இன்றைக்கி விசேஷமாக ஏதோ வெள்ளிக்கிழமை சக்கர பொங்கல் பண்ணிருக்கானா, சக்கர பொங்கல் பண்ணேன் சொல்லுவா, வடை பண்ணேன்னு சொல்லுவா, ஏதோ சொல்லுவா. எந்த அம்மாவாவது என்ன சமையல்னு கேட்டால் சாதம் குடித்தேன், நேற்றுக்கு ராத்திரி பாலை காய்ச்சி உரக்குத்தினே காத்தால் தயிர் இருந்தது, இது யாராவது சொல்லுவாள், எங்கேயாவது சொல்லி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கேடா, சாதம் படிச்சு இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டா, இதுக்கு எனக்கு என்ன பிரயத்னம் என்ன இருக்கு, நீ மாட்டில் அரிசியை கழிஞ்சு வச்சாக்கா அது மாட்டில் ஆயின்னு இருக்கு, அணைச்சா போறோம். ஒரு டைம் அடுப்புக்கிட்டுக்கு ரெண்டு முறை போனோம், ஏத்துறதுக்கு ஒரு முறை போனோம், அணைக்கிறதுக்கு ஒரு முறை போனோம், வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க சாதத்துல. அதே மாதிரி பால் காய்ச்சத்துலையும் அதுவும் தயிர் உறக்கத்துல இன்னும் அந்த வேலை கூட கிடையாது. ஒரு ஒரு ரெண்டு சொட்டு மோரை விட்டுட்டேன்னா அது மாட்டில் தானே 8 மணி நேரம் கழிச்சு தயிராக வாங்கப்போகுது, நமக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் எஃபர்ட் ஒன்றும் இல்லை. அதனால இது ரெண்டையும் சொல்றது இல்லை. ஏன் இது சொல்றது இல்லை அப்படின்னாக்க, எஃபர்ட் இல்லைங்கிறது ஒரு பக்கம், எஃபர்ட் ரொம்ப குறைச்சலாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாம்பாரோ ரசமோ ஒரு நாளைக்கு சாம்பாராக இருக்கும், ஒரு நாளைக்கு வெத்த குழம்பா இருக்குது, ஒரு நாளைக்கு பொரிச்ச குழம்பா இருக்குது, மோர் குழம்பா இருக்குது, ஒரு நாளைக்கு பிட்லியாக இருக்குது, ஏதோ ஒன்றும் இதெல்லாம் சாம்பார் ரசம் கறி கூட்டெல்லாம் மாறிண்டே இருக்கும். ஆனால் மாறாமல் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது ரெண்டு தான், சாதம் ஒன்று தயிர் ஒன்றும். இது ரெண்டும் இது இல்லாமல் சாப்பாடு இல்லையா, சாப்பாடுன்னு சொன்னால் இது ரெண்டும் வேணுமே. ரசம் எவ்வளோதான் ரசமாக இருந்தாலும் ஏதோ டேஸ்ட்டுக்காக ஒரு டம்ளர் அரை டம்ளர் வாங்கி குடிக்கலாம், பசி ஆத்துறதுக்கு ரசமே குடிச்சுருக்க முடியாது, டபரா நிறைய ரசா குடிச்சுருக்க முடியாது, சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டாதான் பசி ஆறும், அன்னம் பேஸு. இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த சைடாக இருக்கக்கூடிய தான், சாம்பாரோ ரசமோ கறியோ கூட்டோ எதுவாக இருந்தாலும் இது உபரியாக இருக்கக்கூடியது தான். எப்படி தினம் அண்ணன் சாப்பிட்டா அழுத்து போறியே, ஏகாசினிக்கு முதல் கொண்டு இந்த பாழா போன நாக்கு கேட்கறது, அரிசியை வறுத்துட்டு பண்ணா என்ன, நான் எக்ஸாஜரேட் பண்ணல, அது மாதிரி இருக்கிறவா இருக்கா, ஒரு நாள் கூட சாப்பிடாம இருக்க முடியல. அந்த மாதிரி உலகத்துல நிறைய பேர் இருக்கா, பகவான் அந்த கோஷ்டியில் நம்ம சேர்க்காம இருந்ததுனால பகவானுக்கு நம்ம நன்றியை சொல்லணும். அப்படி தினம் சாமி சாப்பிடணும் அழுத்து போலியே, ஒண்ணும் இல்லை, சாதாரணமா இருக்கக்கூடிய பிசிக்கலா சாப்பிடக்கூடிய அன்னமே தினம் சாப்பிட்டு அழுத்து போலேனா, இந்த அன்னமயமான கோஷத்திலேருந்து 5 கோஷம் தாண்டி ஆனந்தமயமான கோஷத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய பகவானுடைய அனுபூதி அழுத்து போகுமா? அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றாளாம் ஆச்சாரியனா இருக்கக்கூடியவர், புனப்புனச்ச உத்தம சந்த்வாதி சுஸ்வாகதம் வாசமுதீரயானஹ, சுஸ்வாகதம் வாசமுதீரயானஹ, சுஸ்வாகதம்னா வரவேற்க தகுந்தங்கிறது நேர் அர்த்தம், எல்லாருக்கும் வெல்கம் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ஈஸியா அர்த்தம் புரியும் சுஸ்வாகதம் வாசம்னா. ஆனா வியாக்கியானங்கள்ல அப்படி அர்த்தம் பண்ணல. சுஷ்டு ஸ்வஸ்மை ஆகதாம் வாசம் உதீரகானகான்னு வியாக்கியானம், நல்ல முறையில தனக்கு பரம்பரையா ஆச்சாரிய பரம்பரை மூலமா வந்திருக்கக்கூடிய வார்த்தைகளை பக்ஷியானது சொல்றது அப்படின்னா, குருவா இருக்கக்கூடியவர் என்ன உபதேசம் பண்ணோம், எனக்கு தோணி இருக்கு நான் உபதேசம் பண்றேன்னு சொன்னா நல்ல குரு இல்லை. எங்க பெரியவாழ்கிட்டேந்து நான் கிரகிச்சிருந்து குரு பரம்பரை எப்படி சொல்லிருக்கோ மகாஜனோ எனக்கு தச பந்தாகனு, பெரியவாழ்லாம் போட்ட பாதையிலேருந்து வழுவாமல் அந்த பாதையை அனுசரிச்சு அவர் சொல்றாரோ அவர் தான் சத்குரு. அதனாலதான் சுஸ்வாகதம் வாசமுதீரயானஹ, என்ன பண்றார் பகவானுடைய குணத்தை சொல்லி பரம்பரையா வந்திருக்கக்கூடிய இந்த 3 விஷயங்கள் சொல்ற. ஒண்ணு வந்து பகவானுடைய குணத்தை சொல்றாள்னு புனப்புனச்ச உத்தம சாந்தவாதி, அப்புறம் அது பகவானுடைய குணமா இருந்தாலும் இவரா எனக்கு ஒண்ணு தோணுறதுன்னு சொல்லப்படாது. பெரியவாள்னா சொல்லிருக்கிறது சுஸ்வாகதம் வாசமுதீரயானஹ, எதுக்காக இதை சொல்ற அப்படின்னா, சந்தோஷப்பட்டு நாம் எப்படி பகவானை உள்ள பார்த்து பரம சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி பகவானுடைய அனுபூதி இந்த சிஷ்யனுக்கும் வரணும், அவனும் இந்த பரமானந்தத்தை அனுபவிக்கணும்னு அந்த ஆனந்த அனுபவத்துக்கு தூண்டி விடுறாரா, மோட்டிவேட் பண்ணி விடுறார். புனப்புனோதயதீபகிருஷ்டா, மறுபடியும் ஒரு புனப்புனா அப்படின்னு போட்டுவிட்டேன். 4வது பாதம், 2வது பாதம், 4வது பாதம், 2 பாதங்கள்ல புனப்புனா அப்படின்னு போட்டுவிட்டேன். ஏன் அப்படின்னாக்க, பகவான் என்ன பண்ணுவார், சொல்லிக் கொடுப்பார். ஒரு முறை சொன்னத்தை மறந்து போய் எனக்கு தெரியல மறுபடியும் சொல்லணும்னு கேட்டா, நான் ஏற்கனவே சொன்னேனே கவனமா கேட்கறியோன்னு கேட்பார் சுவாமி. கீதை எல்லாருக்கும் தெரியும், கீதைன்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும், கீதை எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பெரிய விஷயம் அது. கீதை தேதியூர் சாஸ்திரி வாழ்க்கை போய் ஒருத்தர் என்ன பண்ணார், மேல்வேஷ்டிய எழுப்பு உபன்யாசம் முடிஞ்ச உடனே கீதையில எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னார்.
உடனே தேஜு சாஸ்திரவாள் தன்மையில் வேஷ்டி எடுத்து இடுப்புல கிட்ட நமஸ்காரம் பண்ணேன்னு விட்டார் அவருக்கு. நான் ஜென்மா முழுக்க கீதை சொல்லிட்டு இருக்கேன், தொட்ட இடங்கள்லாம் சந்தேகமா இருக்கு, உங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம் தானே இருக்கு, நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணேன்னு விட்டேன். அதனால கீதையில நிறைய விஷயங்கள், கவனமான விஷயங்கள் இருக்கும். கீதேன்னு ஒண்ணு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுமோனோ, அணுகீதேன்னு ஒண்ணு இருக்கு, அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அணுகீதை, அந்த அணுகீதையும் சேர்த்து பஞ்சரத்னம் ஒண்ணு போட்டா, கீதா பிரஸ்ல ஒரு சின்ன புஸ்தகமா போட்டா. அணுகீதையில சந்தேகம் கேட்ட பொழுது நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனேங்கிறாள் சுவாமி அணுகீதையில, அந்த மாதிரி சொல்றேன். ஆனா குரு மாத்திரம் ஏற்கனவே உபதேசம் பண்ணேன்னு சொல்ல மாட்டாளாம். இந்த சிஷ்யனுக்கு புரியற மட்டும் திருப்பி திருப்பி புன புனச்சோதீவ கிருஷ்டா, மொத்தம் நாலு புனச்சப்தம் வந்துடுச்சு. ரெண்டாவது பாதத்துல ரெண்டு முறை, நாலாவது பாதத்துல ரெண்டு முறை, நாலு முறை வந்ததுனால என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, இந்த குருவுடைய உபதேசமானது மூணு நிலைகள், இப்பதானே பார்த்தோம் ஜாகிரத் சொப்ன சுஷுப்தி, இந்த மூணு நிலைகளிலையும் சத்தியமா இருக்கக்கூடிய ஒரு சொப்னத்தை திருஜக சொன்னாள்னு சொல்லி ஆரம்பிச்சேன் பத்து நிமிஷம் முன்னாடி. அது மூணையும் தாண்டி நாலாவதா இருக்கிறது தான் சமாதின்னு சொல்லக்கூடியது. அந்த சமாதி பரியந்தம் குருவுடைய அனுகிரகம் சிஷ்யன் அழிச்சுன்னு போகும் காட்டுறதுக்காக, நாலாவதா துரியமா இருக்கக்கூடிய அவஸ்தையை காட்டுறதுக்காக நாலு முறை புன புனகாங்கிற சப்தமானது, நாலு முறை புனகாங்கிற சப்தமானது கடைசியில இந்த சர்க்கத்துடைய 27வது சர்க்கத்துடைய கடைசியில இப்படி ஒரு ஸ்லோகம், பக்ஷி சசாக்க நிலையம் பிரவிஷ்டா புன புனச்ச உத்தம சாந்தவாதி சுஸ்வாகதம் வாசமுதீரயணா புனப்புனச்சோதயதீப கிருஷ்டா. இப்படி திருஜட மங்களகரமான சொப்னம் சொன்னப்புறம் கூட சீதைக்கு இருக்கக்கூடிய துக்கத்துல மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படலை, ரொம்ப தவிச்சாலாம். எது போல தெரியுமோ, ஒரு நாள் சாதாரணமா கீழே ஒரு நாள் சொன்னேன், சொப்னத்துல சிம்மத்தை பார்த்துட்டா கூட யானை மறுநாள் உயிரோடு இருக்காதுன்னு சொன்னேன். ஒரு சின்ன இளம் குஞ்சு யானை, யானைக்குட்டி, பெண் யானைக்குட்டி, அது தன்னுடைய கோஷ்டியை விட்டு பிரிஞ்சு கொடுத்து எங்கேயோ காட்டு பிரதேசத்தில் தனியாக தெரிஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் கவனித்து பார்த்தேன்னா எலிஃபென்ட்ஸ் எல்லாமே ஹேர்டாக தான் மூவ் ஆகும், தனியாக குழந்தைய விட்டுட்டு போகாது. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தில் பிரிஞ்சு கொடுத்து, அம்மா விட்டு பாக்கி பந்துக்களை விட்டு பிரிஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் தனியாக வேற இருக்கும், ஒரு பக்கம் சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய யானைக்குட்டி அனுபவம் கிடையாது. இந்த சமயத்தில் ஒரு சிம்மத்துடைய கர்ஜனத்தை கேட்டுட்டா காட்டில் எப்படி தவிக்குமோ, அந்த மாதிரி சீதா வித்த்ரா சகதவனந்தே சிம்மாதிபன்னா கஜராஜகன்யா. பல ஸ்லோகம், 20 ஸ்லோகம், மொத்தம் 28வது சர்க்கம். கதர் இருக்காள், சத்தியம் பதேதம் பிரவதந்தி லோகே நாகல மிருத்யு பவதி இதி சந்தஹ யத்ராகமேவம் பரிபத்ஸ்யமானா ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்யபுண்ய. உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாளே, அகாலத்துல மிருத்யு வராது, ஏகாசி மரணம் துவாதசி தகனம் விசேஷம்னு நாக்கு எழுத்துண்டான்னா கை எச்சலாடலாம் மிச்சம்னு சொல்லுவாள், உயிர் போயிடாது. உனக்கு தலையில் அப்படி எழுதிருந்தாலும் உயிர் போகாதுன்னு சொல்லுவாளே. சத்தியம்னு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேனே, இத்தனை துக்கத்துல நான் இன்னும் அல்ப புண்ணியா இருக்கக்கூடிய நான் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேனே, எத்தனாகமேவம் பரிபத்ஸ்யமான ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்ய புண்ணிய. ஒரு க்ஷணம் வாழ்ந்தா கூட அரிது, அந்த க்ஷணம் காலம் வாழ்ந்துட்டு இருக்கேனே, அல்ப புண்ணியா. புண்ணியம் நன்னா இருந்தா பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கும். அல்ப புண்ணியான்னு ஏன் சொன்ன அப்படின்னாக்க, புண்ணியம் இருக்கு, புண்ணியமே இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ராமனுடைய ஸ்மரணத்தை கொடுத்துருக்காரே சுவாமி, அதனால புண்ணியம் இருக்கு. சேர்க்கை இல்லாததுனால அப்போ அல்பமா இருக்கு புண்ணியம். பூர்ண புண்ணியமா இருந்தா பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கும். எத்தனாகமே வம் பரிபத்ஸ்யமான ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்ய புண்ணிய. ஹாராம மாதா சகமே ஜனன்யா ஹாராம ஹாலக்ஷ்மண ஹாசுமித்ரே ஹாராம மாத சகமே ஜனன்யா யத் ஏஷா விபத்யம் யகமல்பபாக்யா மகர்ணவே நூரிவ மூடவாத. தன் பிரபு ராமன் நினைச்சாளாம், லக்ஷ்மன் நினைச்சாள், ராம மாதாவா இருக்கக்கூடிய கௌசல்யா தேவியை நினைச்சாள், சுமித்ரையை நினைச்சாள். நான் தவிக்க கூட தவிப்பு உங்களை யாருக்குன்னு தெரியாது. ஒரு பெரிய புயல் காத்து அடிக்கிறது சமுத்திரத்துல, புயல் காத்து இல்லை ஃபேர் வெதரா இருக்குன்னு நினைச்சு ஒரு சின்ன படகு கிளம்பிடுத்து அந்த சமுத்திரத்துல. திடீர்னு ஒரு புயல், அது வித்தவுட் எனி ப்ரேயர் வார்னிங் கிடுகிடுன்னு ஒரு புயல் டெவலப் ஆயிடுத்து. டெவலப் ஆகி சின்ன படகு அது போய் நாலு பக்கத்துலையும் கிராஸ் வின்ஸ் வந்து பஃபெக்ட் பண்ற போது எந்த பக்கம் போறதுன்னு தெரியாமல் திண்டாடக்கூடிய படகாட்டமா நான் தவிக்கிறேனே. ஏஷா விபத்யாம் யகமல் பபாக்யா,
முந்தின ஸ்லோகத்துல அல்ப புண்ணியானால் அல்ப பாக்யாங்கிற ஒரே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் தான். ஏஷா விபத்யாம்யஹம் அல்ப பாக்யா மகார்ணவே. அர்ணவம்னு சொன்னாலே சமுத்திரம், பெரிய சமுத்திரம், ரொம்ப சின்ன படகு. மகார்ணவே நௌரிவ மூடவாதா, நௌஹுன்னு சொன்னா படகு. மூடவாத்தா, மூடவாத்தானா பைத்திகாரத்தனமா காத்தடிக்கிறது. அந்த காற்று போய் மாட்டின்ற படகாட்டமா இருக்கேனே நான். ஹாராம சத்யவிரத தீர்க்கபாஹோ ஹா பூர்ணச்சந்திர பிரதிமான பக்தனாம் ஹா ஜீவலோகஸ்ய ஹிதப்ரியஸ்ச வத்யாம் நமாம் வேத்ஸிஹிதாக்ஷசானாம். தன் பிரபு ராமன் நினைச்சாளாம், சத்யசந்தாளாச்சே நீங்கள் உங்களுடைய புஜபராக்கிரமத்துக்கு முன்னாடி ஒரு வீரன் உலகத்துல நிற்க முடியாதே, 33 தேவர்கள் வந்தா நிற்க முடியாதே. ஹாராம சத்யவிரத தீர்க்கபாஹோ, பூர்ண சந்திரனை போல இருக்கக்கூடிய உங்களுடைய முகத்தை மறுபடியும் நான் பிரத்யட்சத்துல பார்க்கறதுக்கு பாக்கியம் இல்லாதபடா போயிட்டேனே. ஹா பூர்ண சந்திர பிரதிமான பக்தரா ஹா ஜீவலோகஸ்ய ஹிதப்ரியஸ்ச, உலகத்துல ஜீவன் ஒருத்தன் பிறந்துட்டான், அவ்வளவு பேருக்கும் ஹிதத்தை செய்யக்கூடிய பிரபு நீங்கள். ஹிதமா இருக்கிறது பிரியமா இருக்காது, பிரியமா இருக்கிறது ஹிதமா இருக்காது. ஆனா பிரபு அனுகிரகம் பண்ணார்னா ஹிதத்தையே பிரியம் அனுகிரகம் பண்ணக்கூடிய பிரபு ஆச்சே. நீங்க ஒரு க்ஷணகாலம் எனக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குன்னு தெரிஞ்சா உங்களால ஒரு க்ஷணம் பொறுத்துன்னு இருக்க முடியுமா? நான் தவிக்கக்கூடிய தவிப்பு உங்களுக்கு தெரியாது, அதனாலதான் பேசாம இருக்கேன் நீங்கள். ஹாராம சத்யவிரத தீர்க்கபாஹோ ஹா பூர்ண சந்திர பிரதிமான பக்தரா ஹா ஜீவலோகஸ்ய ஹிதப்ரியஸ்ச வத்யாந்நமாம் வேத்ஸிஹிதாக்ஷசானாம் நுனம் சகாலோ மிருகரூபதாரீ மாம் அல்பபாக்யாம் லுலுபே ததானிம் யத்ராஹமேவம் விஸஸர்ஜமூ யத்ராரிய புத்ரம் விஸஸர்ஜமூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச. அன்னைக்கு ஒரு மாயா மிருகம் வந்ததே, அது வாஸ்தவத்துல மான் இல்லை, மிருகம் இல்லை, காலன் என்னை ஏமாத்துவதற்காக தரிச்ச ரூபம் அது. இல்லைன்னா ஆரியபுத்திரனா இருக்கக்கூடிய என் பிரபுடைய வீரியத்துல சந்தேகப்பட்டிருப்பேனா? ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஞ்சா, ராமனுக்கு தம்பியையும் லக்ஷ்மணனுக்கு மூத்தவனா இருக்கக்கூடியவனையும் தூக்கி எறிஞ்சு பேசியிருப்பேனா? எத்தனாரியபுத்திரம் விசசர்ஜமூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்சா, ராமனுடைய தம்பியா இருக்கக்கூடிய பரதன சந்தேகப்பட்டேனே, ராமனுடைய தம்பியா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் சந்தேகப்பட்டேன், லக்ஷ்மணனுக்கு மூத்தவனா இருக்கக்கூடிய பரதனை சந்தேகப்பட்டு மன்னி அடையலாங்கிறதுக்காக அண்ணா அழிஞ்சு போடணும்னு காத்துருக்கியா லக்ஷ்மணான்னு கேட்டேனே. இல்லை பரதன் தான் ஒன்று அனுச்சு வச்சானோன்னு பரதனையும் சேர்த்து பழிச்சேனே. மமகேதோ பிரதிச்சந்தா பிரயுக்தோ பரதேனவா அப்படி சொன்னேனே. அந்த வார்த்தை வாஸ்தவமா என்னுடைய வாக்கிலேருந்து வரக்கூடிய வார்த்தையா? காலம்னா அப்படி பேசி வச்சிருக்கு. எத்ராஹமே எத்ராங்கபுத்திரம் விசசர்ஜமூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்சா, ராமனுக்கு தம்பியையும் லக்ஷ்மணனுக்கு மூத்தவரையும் அப்படி தூக்கி எறிஞ்சு பேசிவிட்டேனே. விசசர்ஜா, இது ஏன் இப்படி சுத்தி வளைஞ்சு சொல்லுவானே? லக்ஷ்மணன் பரதன்னு சொல்லப்படாதோ? ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் சானே ஏன் சொன்னாள்? என் பிரபு ராமனுக்கு தம்பியா பிறந்தவனுக்கு மன்னியிடத்துல ஒரு தப்பான கண்ணம், எந்த ஸ்திரீ இடத்துலயுமே தப்பான கண்ணம் வராது. தாயாராட்டமா பாவிக்கக்கூடிய மன்னியிடத்துல தப்பான கண்ணம் வருமா? தப்பான எண்ணம் வரக்கூடியவனா இருந்தா ராமனுக்கு தம்பியா பிறக்கக்கூடிய பாக்கியம்தான் அவனுக்கு கிடைக்குமா? எம்பெருமான் பின்பிறந்தாலும் இழைப்பரோ பிழைப்பினார். அயோத்தியா காண்டத்துல கம்பர் சொல்ற போது கிட்டக்க வந்த உடனே பரதன் கிட்டக்க வந்துவிட்டார், குகன் பார்த்த உடனே தன் அபிப்பிராயத்தை அடியோட மாத்தி நூட்டாளாம். முதல்ல சந்தேகப்பட்ட குகன் கிட்டக்க வந்த பரதனை பார்த்த உடனே இந்த பிரபு சாட்சாத் ராமனை போல இருக்கா, பக்கத்துல இருக்கக்கூடியவன் தம்பியா இருக்கக்கூடிய லக்ஷ்மணனை போல. ஏன்னா பரதனும் ராமனும் ரெண்டு பேரும் நீலமேக சியாமளமான வர்ணம், லக்ஷ்மண் சத்ருடன் ரெண்டு பேரும் ஸ்வர்ண விக்கிரக மாற்றமா இருப்பாள், துக்கமே முகத்துல தேக்கி வச்சுருக்க. ரெண்டடிக்கு ஒரு முறை ராமன் போன திசையை பார்த்து நமஸ்காரம் பண்ற, இவனையா போய் நாம் சந்தேகப்பட்டோம். எம்பெருமானுக்கு தம்பியா பிறந்தவன் தப்பு பண்ண முடியுமா? தப்பு பண்ணக்கூடிய எண்ணம் இருந்தா அவனுக்கு தம்பியா பிறக்கக்கூடிய பாக்கியம் தான் கிடைக்குமா? நம்பியும் என்ன ஜகனை ஒக்கின்ற நம்பியும் என்ன ஜகனை ஒக்கின்றான் அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான் தவ வேடம் தலை நின்ற துன்பமுறு முடிவில் நெகே
திசை நோக்கி தொழுகின்றான் எம்பெருமான் பின் பிறந்தாரு எம்பெருமான் பின் பிறந்தாரும் இழைப்பரோ பிழைப்பு என்றான் ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச வஞ்சனை மானின் பின் என் மண்ணை போக்கி மஞ்சனை வைது பின்வழி கொள்வாயன நஞ்சனையான் அகம்புகுந்த நங்கையான் உஞ்சனன் இருத்ததும் உலகம் கொள்ளுமோ அனன்ய தேவத்வமியம் க்ஷமாச்சா பூஹுமௌச்சசையா நியமஸ்ததர்மே பதிவிரதாத்வம் விபதம் நமேதம் கிருதம் கிருதக்னேஷ்விவமானுஷானாம் ராமனை தவிர வேறு தெய்வம் கிடையாதுன்னு இருந்தேனே பதிவிரதா தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணேனே எந்த விதமான சொகுசு வேண்டாம்னு பூமியில படுத்தினேனே விரதங்களை அனுஷ்டானம் பண்ணேனே உபவாசங்களை அனுஷ்டானம் பண்ணேனே தெய்வங்களை உபாசிச்சேனே மகான்களுக்கு கைங்கறி பண்ணேனே இத்தனை தர்மமும் வீணா பெடுத்தே செய்வென்றி மறந்தவனுக்கு செஞ்ச உபகாரத்தை போல வீணா பெடுத்தே அனன்யதே வத்வமியங்க்ஷமாச்சே பூமௌச்ச செய்யா நியமஸ்ச தர்மே பதிவிரதாத்வம் விபலம் மமேதம் கிருதம் கிருதக்னேஷ்விவ மானுஷானாம் பிதுர்நிதேசம் நியமேன கிருத்வா வனாம் நிவிருத்தஹ சரிதவ்ரதஸ்ய ஸ்த்ரிபிஸ்து மன்யே விபுலக்ஷணாபிஹி தும்ரம்ஸ்ய சேவீத பஜ கிருதார்த்தஹ நீங்க பிதுர் வாக்கிய பரிபாலனம் பூர்த்தி பண்ணி விரதத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு 16 வருஷங்களுக்கு அப்புறம் திரும்பி அயோத்தியில் போய் நல்ல உத்தம ஸ்திரிகள்லாம் கைங்கரியம் பண்ணு சௌக்கியமா போகத்தோடு இருக்க போறேள் உங்களோடு சேர்ந்து பட்டாபிஷேக கோலத்துல அந்த சிம்மாசனத்துல பக்கத்துல உட்காரக்கூடிய பாக்யம் பாக்யஹீனியா இருக்கக்கூடிய எனக்கு மாத்திரம்தான் இல்ல அகம் து ராமா துய் ஜாதகாமா சிரம் விநாசாய நிபத்த பாவா மோகம் சரித்வாத தபோவிரதஞ்ச தியக்ஷாமி திக்ஜீவிதமல்பாக்யா 2-3 ஸ்லோகம் முன்னாடி என்ன சொன்னால் நான் பண்ண தர்மங்கள்லாம் வீணா பெடுத்தேன் இந்த ஸ்லோகத்தில் அந்த அபிப்பிராயத்தை மாற்றிவிட்டாள் தர்மம் ஒரு நாளும் வீணா போகாது தர்மம் எப்போதும் பலத்தை கொடுக்கும் அது ஒன்றும் கஷ்ட தர்ம சதா பலகான்னு ஒரு கேள்வி கேட்டாள் யக்ஷ பிரஷ்னத்தில் போய் கேட்டாள் தர்மபுத்திரர் சொன்னால் த்ரை தர்ம சதா பலகா எப்போதும் பலத்தை கொடுக்கக்கூடிய தர்மம் என்னன்னு கேட்டாள் த்ரீனா வேதம்னு அர்த்தம் வேதத்துல சொன்ன தர்மம் ஒரு நாளும் பொய்யா போகாதுன்னு த்ரை தர்ம சதாபதா தர்மம் வீணா போகாது நான் தர்மத்தை ஒழுங்கு அனுஷ்டானம் பண்ணல நான் ஆத்மார்த்தமா அனுஷ்டானம் பண்ணிருந்தா அது ஆத்மார்த்தமா பதத்தை கொடுக்கும் நான் கபட்டமா வேஷம் போட்டிருப்பேன் அதனால அதுவும் பதத்தை கொடுக்குற மாதிரி வேஷம் போடுது வாஸ்தவமான பதத்தை கொடுக்கல மோகம் மோகம்னா பொய்னு அர்த்தம் அமோகம்னா சத்தியம்னு அர்த்தம் மோகம் சரித்வாத தபோவிரதஞ்ச தியக்ஷாமி திக்ஜீவிதமுல்பபாக்யா சாஜீவிதம் க்ஷிப்ரமயம் தியஜேயம் விஷேன சஸ்திரேன சிதேனவாபி விஷஸ்ய தாதா நஹி மேஸ்தி கஷ்சித் சஸ்திரஸ்ய வா வேஷ்மனி ராட்சசஸ்ய நான் உயிரை தினமா நினைக்கிறேன் உயிரை இழந்துடுவேன் ஆனா உயிரிழக்கிறதுக்கு குத்திக்கிறதுக்கு ஒரு கத்தியோ குடிக்கிறதுக்கு ஒரு விஷத்தையோ கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லையே இந்த விரோதியுடைய ராஜ்யத்துல விஷஸ்ய தாதானகி மேஸ்தி கஷ்டித் சஸ்திரஸ்ய வா வேஷ்மனி ராட்சசஸ்ய அது மாத்திரம் இல்ல பலவாறு இப்படி யோஜனை பண்ணாலாம் பலவாறு யோஜனை பண்ணாள் ஆத்மஹத்திங்கிறது பெரிய தோஷமா சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல உயிர் இழந்த ஏதோ ஒரு துக்கத்திலேருந்து தப்பணுங்கிறதுக்காக ஆத்மஹத்தி பண்ணிக்கிறான் அது வந்து எந்த துக்கத்தை தவிர்க்கணும்னு நினைக்கிறானோ அந்த துக்கத்தை அனுபவிக்கிறதுக்காக 200 ஜென்மம் எடுக்க முடியாது வருது ஆத்மஹத்தி பண்ணின்றதுனால எக்ஸ்ட்ராவா பேய் பிசாசாக சக்தி இறங்காமல் திண்டாடும் பிடிக்காமல் வருது அதனால ஆத்மஹத்திங்கிறது சட்டத்துல இப்ப அதை டீக்ரிமினலைஸ் பண்ணும் சொல்லிட்டு இருக்கா அட்டெம்ட் டு சூசைட் இஸ் பெர்ஹாப்ஸ் தி ஒன்லி கிரைம் வேர் ஃபெயில்யூர் இஸ் பனிஷ்ட்
என்ன இது மட்டும் அப்படிதான செக்ஷன் இருந்தது. ஆத்மஹத்தி பண்ணி ஆத்மஹத்தி பண்ணிக்க முடியல பழைச்சு விட்டான்னா உடனே கேஸ் போட்டுடுவோம். ஏன் சூசைட் பண்ணா அதுக்கு ஏதோ செக்ஷன் இருக்கு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் அவன் மாட்டில் போட்டுடுவோம், ஐபிசியில் ஏதாவது போட்டுடுவோம், இந்தியல் பெனல் கோடில் போட்டுடுவோம். ஃபெயில்யூர் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா யாரும் கேட்க முடியாது, நீ போயிடுவே உலகத்தை விட்டே போயிடுவே, யார் கேஸ் போடுறது? சாஸ்திரமானது இப்போ சட்டத்தில் ஏதாவது ஒரு மாறுதலாக ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் பார்க்கணுங்கிறது ஆஸ் அ ப்ராக்ரெஷன், ஹிஸ்டாரிக்கல் ப்ராக்ரெஷன் ஆஃப் ஃபேக்ட் அது இருக்கலாம். ஆனால் சாஸ்திரங்களில் இதில் ஒன்றும் மாறுதலுக்கே இடமே இல்லாத, தெர் இஸ் நோ ரிவ்யூ, தெர் இஸ் நோ க்வெஸ்சன் ஆஃப் ஹேவிங் எ டிஃப்ரெண்ட் லுக் அட் தி ஹோல் மேட்டர். சாஸ்திரங்கள் இது ரொம்ப தப்பு, பெரிய தோஷம் கொடுத்து. அதனால்தான் எவன் ஒருத்தன் ஆத்மஹத்தி பண்ணிக்கிறானோ அவனுக்கு பெரிய எல்லாத்தையும் விட பெரிய நஷ்டம் என்ன தெரியுமாங்க, பாகவதத்தில் ஒரு ஸ்லோகத்துக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ற போது கிருஷ்ணன் கதையில அவனுக்கு மனசு ஈடுபடாதுன்னு, ஆத்மஹத்தி பண்ணிக்கக்கூடியவனுக்கு ஆத்மஹத்தி அப்படிங்கிற வார்த்தையை நேரடியாக சொல்ல, அபகதா சுக்கு எஸ்மாத்தம் ஆத்மானம் ஹந்து இது அபசுக்னஹா, அபசுக்னஹான்னு ஸ்லோகத்தில் பதம் இருக்கு. அவனுக்கு கிருஷ்ணனுடைய கதையில என்னமா மனசு ஈடுபடும்னு கேட்டாள் பரீட்சித். தசமஸ்கந்தத்துடைய முதல் அத்தியாயத்தில் ஆத்மஹத்தி பண்ணிக்கிறது ரொம்ப தோஷம் சீதைக்கு தெரியும். இருந்தாலும் இந்த ராவணனை தனம் பார்த்துண்டு அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கறது அதை விட பெரிய தோஷமா இருக்கு. யூ ஆர் நவ் forced into a situation where you have to choose between the lesser of the two evils. ரெண்டுக்குள்ள எது பெரிய பாபம் இல்லை அப்படின்னு பார்த்தா இந்த ஆத்மஹத்தி தான் தேவை. ராவணன் தினம் பார்த்துட்டு இருக்கிறத விட ஆத்மஹத்தியால் வரக்கூடிய சிரமம் இருந்தால் கூட பொறுத்துக்கொள்ளலாம். இவனை தினம் பார்க்கறது சரியில்லைன்னு தீர்மானம் பண்ணி ரொம்ப இத்தேவதேவி பௌதா விதப்பிய சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி பிரவேபமானா பரிசுஷ்க வக்த்ரா நகோத்தமும் புஷ்பிதமாசசாதக. என்ன பண்றதுன்னு யோஜனை பண்ணாலாம், உத்பத்யவேண்யுத்க்ரதனேன சீக்ரம் அகங்கமிஷ்யாமி யமஸ்ய மூலம். நீண்டு இருக்கக்கூடிய கூந்தல் இருக்கு, கூந்தலால மரத்துல தூக்கு போட்டுக்கலாம்னு தீர்மானம் பண்ணி ரொம்ப பலவாறு புலம்பினாள்னு இருக்கு. இத்தேவதேவி பகுதா விதப்பிய மனசார வாக்கால சரீரத்தால சர்வகரணங்களால் இருந்தன் பிரபுவான ராமன தியானம் பண்ணாள். 28வது சர்க்கம் இதை மனசை வச்சுங்கோ, 3 சர்க்கம் கழிச்சு மறுபடியும் சர்வாத்மனாராமனுஸ்மரந்தி 31வது சர்க்கத்துல மறுபடியும் வரப்போகுது. மனசார வாக்கால சரீரத்தால சர்வகரணங்களாலையும் பகவான ஸ்மரணம் பண்ணி உடம்பெல்லாம் நெடுங்கிறதாம் பிரவேபமானா, முகம் வாடி பெறுதாம் பரிசுஷ்க வக்ரா நகோத்தமம் புஷ்பிதமாசசாத. மரத்தை அணுகினாள், மரம் பூத்து குலுங்கித்துன்னு விட்டாள். மரம் நிறைய புஷ்பம் குலுங்கினா இது புஷ்பிதமா இருக்குன்னு சொல்லக்கூடிய கட்டமா சரீரத்தை விடணும்னு வராள் தேவி. நகோத்தமம் புஷ்பிதமாசசாத, நகோத்தமம் உயர்ந்த மரம், நகம்னா மரம்னு அர்த்தம், இந்த இடத்துல மரம்னு அர்த்தம், நகம்னா மலைன்னு ஒரு அர்த்தம் உண்டு, இந்த இடத்துல மரம்னு அர்த்தம். எந்த சிம்ஷபா விருட்சத்தை ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த விருட்சத்துடைய கடையை பிடிச்சிட்டு தூக்கு போட்டுக்கணும்னு வந்தார். அதனாலதான் திஸ் இஸ் தி பிரைட் கிளிம்மர் ஆஃப் ஹோப் அமிட் தி டார்க் கிளவுட் ஆஃப் டிஸ்பேர். சீதைக்கு ஏற்பட்ட சிரமத்தில் திஸ் இஸ் தி கிளிம்மர் ஆஃப் ஹோப், திஸ் இஸ் த லைட் அட் தி எண்ட் ஆஃப் தி டனல். சீதாதவேண்யுத்க்ரதனம் கிரகித்வா உத்பத்யவேண்யுத்க்ரதனேன சீக்ரம் அகம் கமிஷ்யாமி யமஸ்ய மூலம் இதீவதேவி பகுதா விதப்ய சர்வாத்மனா ராமமனுஸ்மரந்தி பிரவேபமானா பரிசுஷ்க வக்த்ரா நகோத்தமம் புஷ்பிதமாசசாத. ஆஞ்சநேயர் உட்காரும்படியா ஆசனத்தை கொடுத்ததுனால அந்த விருட்சத்தை வெறும் விருட்சம்னு சொல்லப்படாது, நகோத்தமம் பூத்து குலுங்கித்தே என்ன அர்த்தம்னா அந்த மரம் ஜடவஸ்துவா இருந்தா கூட பேச முடியாது, ஆனா செயலால காட்டுற மாதிரி இருக்கு. அம்மா நீங்க உயிர் இழக்கணும்னு வரே உங்களுக்கு பெரிய சௌபாகியம் காத்துட்டு இருக்கு, புஷ்பம் சௌபாகியத்துடைய சின்னம் நகோத்தமம் புஷ்பிதமாசசாதா உபஸ்திதாசா மிருது சர்வகாத்ரி சகம் கிரகித்வாத நகஸ்ய தஸ்ய தஸ்யாஸ்து ராமம் பிரவிச்சிந்தயந்தியாக ராமானுஜம் ஸ்வஞ்சகுலம் சுபாங்கியாக சோகானிமித்தானி ததா பகூனி தைஹிர்யார்ஜிதானி பிரவராணி லோகே பிராதுர்நிமித்தானி ததா பபூபுஹு புராபிசித்தானி உபதக்ஷிதானீஹி.
உடம்பெல்லாம் மிருதுவான சரீர வாச்சே தூக்கு போட்டுனா தாங்குமா? வருத்தப்பட்டாள் வால்மீகி உபஸ்திதாசா மிருது சர்வகாத்ரி. மரத்துடைய அந்த கடையை பிடிச்சிருந்தாளாம். சாக்காங்கிருகித்வா அதனகஸ்ய தஸ்ய, அந்த மரத்துடைய கடையை பிடிச்சிருந்தாள். எந்த மரத்துல ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த மரத்துடைய கடையை பிடிச்சிருந்தாளாம். ராமனையும் லக்ஷ்மணனையும் தான் பிறந்த குலம், தான் புகுந்த குலம், இந்த குலத்துடைய பெருமை, பல சம்பவங்கள், நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் மனக்கண்ணுக்கு முன்னாடி ஓடுறது, படமாட்டமா ஓடுறது. சசியாஸ்தூராமம் ராமன் தான் திருப்பி திருப்பி சிந்தகந்தியாக விசிந்தகந்தியாக பிரவிசிந்தகந்தியாக சசியாஸ்தூராமம் பிரவிசிந்தகந்தியாக ராமானுஜம் ஸ்வஞ்ச குலம் சுபாங்கியாக. இப்படி ராமனையும் ராமானுஜனையும் தன்னுடைய குலத்தையும் நினைக்கக்கூடிய சுபமான சரீரம் கொண்ட சீதைக்கு அப்படின்னு இந்த ஸ்லோகம் முடிகிறது. அடுத்த ஸ்லோகத்தோடு சேர்த்து அன்மையும் பண்ணோம். ஏன் இப்படி சுபாங்கின்னு சொல்லக்கூடிய இடமா இது? தூக்கு போட்டுக்க போற சீதைய சுபாங்கின்னு சொல்லலாமோன்னு மகான்கள் ஒரு வார்த்தையை சொன்னா ஒரு அர்த்தம் இல்லை, பல அர்த்தங்கள் இருக்கும். 28வது சர்க்கத்துல பாராயணத்தை நிறுத்தப்படாது. ஏன்னா உத்பந்தனம் விவசாயகான்னு பேர் இருக்கு. தூக்கு போட்டுக்கணும்னு நினைச்சா பிரயத்தனம் பண்ணான்னு அர்த்தம். அதோடு நிறுத்தப்படாது. ஒரே ஒரு எக்ஸப்ஷன் தான், சப்தசுக்தி பாராயணம் பண்றவா மாத்திரம் 4வது நாள் பாராயணத்துல 28 தான் வரணும். சப்தசுக்தினா 7 சர்க்கம் தான், 6 படிக்கப்படாது, 8 படிக்கப்படாது. இன்னைக்கு வேலை நிறைய இருக்கு, இன்னைக்கு ஒரு சர்க்கம் படிச்சுட்டோம், நாளைக்கு 13 சர்க்கமா படிச்சுடுறேன், முடியாது. 7 சர்க்கமா தரும், 7 சர்க்கம் அதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. அப்படி படிச்சாலும் சப்தசுக்தி பாராயணமா இருக்கும். 4வது நாள் 28 தானே குடிக்கணும். ஆனா அதுல கூட எப்படி இருக்குனாக்க, பாராயணம் பண்ற போது எப்போது எந்த சர்க்கத்துல நிறுத்துறோமோ அடுத்த சர்க்கத்துல ஒரு ஸ்லோகம் படிக்கணும். சுப நிமித்தத்துல முதல் ஒரு ஸ்லோகத்தை படிக்கும்படியா அப்படி இருக்கும். அடுத்த சர்க்கம் சின்ன சர்க்கமா, ஏன்னா அவசரமா பாராயணம் பண்றவாளுக்கு அடுத்த சர்க்கம் முதல் சர்க்கம் மட்டமா இருந்ததுனாக்க அது ஒரு அரை மணி நேரம் எழுத்துட்டு போயிட போறதே பாராயணம்னு பார்த்தாலே படிக்க வேண்டாம் தோணி போயிடும். ஒரு நிமிஷத்துல படிக்கிற மாதிரி 8 ஸ்லோகத்துல 29வது சர்க்கம் சுப நிமித்தானி சொன்னார். அந்த அடுத்த சர்க்கம் மட்டும் காத்துருக்க வேண்டான்னு 20வது ஸ்லோகம் 28 சுப நிமித்தங்கள்லாம் வந்துடுச்சுன்னு சொன்னாள். அந்த அடுத்த ஸ்லோகத்துக்கு கூட காத்துருக்க வேண்டான்னு இந்த ஸ்லோகத்துடைய முடிவிலேயே சுபம் வரப்போகுதுன்னு சூச்சகமா சுபாங்கியாக சசியாஸ்துராமம் பிரவிசிந்தயந்தியாக ராமானுஜம் ஸ்வஞ்சகுலம் சுபாங்கியாக சோகானிமித்தானி. சோக அனிமித்தானின்னு பதம், சோகானிமித்தானி ததா பகூனி தைரியார்ஜிதானி பிரவராணி லோகே. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பெரியோர்களுக்கெல்லாம் மனசு ஒடிஞ்சு போகக்கூடிய சமயத்துல தைரியத்தை கொடுத்த சுபமான நிமித்தங்கள் பிராதுர் நிமித்தானி ததா பபூபு புராபி சித்தானி உபதக்ஷிதானி ததாகதாம் தாம் வெதிதாம நிந்திதாம் வெபேதகருஷம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே நரம் ஸ்ரீயாஜுஷ்டமிவோபஜீவினஹா. சுப நிமித்தங்கள்னா காத்திருந்துதான் ஆஞ்சநேயர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காள். இனிமே எந்த விதமான சிரமம் வர்றதுக்கு ஆஞ்சநேயன் விட மாட்டார். இந்த சமயத்து சீதைக்கு மங்களம் நடக்கக்கூடிய சமயத்துல நாம போய் தொத்தி நுட்டோம்னா பூவோடு சேர்ந்து மணக்கக்கூடிய நாராட்டமா நமக்கும் சுப நிமித்தம்னு பேர் வந்துடும்னு அப்படி வந்து சேர்ந்து விட்டுதான் சுப நிமித்தங்கள் எல்லாம். இந்த நிமித்தம் வந்ததுனால சீதைக்கு லாபம் இல்லை, சீதை இடத்துல வந்து சேர்ந்ததுனால அந்த நிமித்தம் சுப நிமித்தம்னு பெருமை அடைஞ்சு கொடுத்து அப்படிதான் வால்மீகி பதம் போட்டிருக்காள். சுபாம் நிமித்தா நீ சுபா நிபேஜிரே, சுபையா இருக்கக்கூடிய சோபனமா இருக்கக்கூடிய சீதை இடத்துல வந்து சேர்ந்ததுனால நிமித்தானி சுபானி பேஜிரே நரம் ஸ்ரீயாஜுஷ்டமிவோபஜீவினஹா ததாகதாம் தாம். இதுவும் தகாரத்துல ஆரம்பம், இந்த சுப நிமித்தானிங்கிற சர்க்கம் தகாரத்துல ஆரம்பம். வெதிதாம் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கக்கூடிய சீதை, வருத்தத்தோடு இருக்காள்னா ஜென்மாந்திரத்துல பண்ண பாபத்தாலும் இப்ப வருத்தம் வந்திருக்கு, துக்கம் வந்திருக்குன்னு நினைக்காதே. அவளுக்கு ஜென்மாந்திரம்னு ஒண்ணு கிடையாது, அவள் ஜெகன்மாதாடா. ஆனா அனிந்திதாம் குறையே சொல்ல முடியாது, ஷீ இஸ் பியாண்ட் ரிப்ரோச், பியாண்ட் சென்ஷூர். அதனாலதான் ததாகதாம் தாம் வெதிதாம் அனிந்திதாம். சுகம்னா என்னங்கிறது அடியோட பெருத்து வெபேத கர்ஷாம், மனசு ரொம்ப தீனமா இருக்கு, பரிதீனமானசாம். இவ்வளவு இருந்தா கூட She continues to remain the embodiment of auspiciousness. அதுல ஒன்றும் குறையில்லை. சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே, எப்படி வந்து செய்து தெரியுமா இந்த நிமித்தங்கள் தான்.
பணக்காரன் பின்னாடி 10 பேர், பைத்தியக்காரன் பின்னாடி 10 பேர்னு சொல்லுவா. திடீர்னு ஒருத்தனுக்கு ஒரு 10 கோடி ரூபாய் வந்து கொடுத்தன, அது மட்டும் திரும்பி பார்க்காத விஷயங்கள்லாம் இல்லாத உறவெல்லாம் சொல்லி வருவனோனோ. அந்த மாதிரி ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது எங்கள் பெரியவாள்லாம் சொல்லுவா. ரொம்ப அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமான வக்கீல், ரொம்ப பிஸினா கட்சிக்காரன்லாம் 6 மாதம் 8 மாதம் காத்துட்டு இருக்க வேண்டியதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு, அவர் பத்னிக்கு கூட பேசுறதுக்கு அவகாசம் இல்லை, வாயில் ஈ போதும் தெரியாத வேலை. ஆனால் பெரிய பிரபு அன்னக்குடி பறக்கிறது, எத்தனை பேர் வேணா சாப்பிட்டோம், தானம் தர்மம் நிறைய நடக்கிறது, இவருக்கு டைம் தான் ரொம்ப ஸ்கேர்ஸ் ரிசோர்ஸ். ஒரு பரம ஏழையான ஒரு பிராமணர், அவர் வக்கீலை பார்க்கணும், தனக்கு ஏதாவது அவர் ஏதாவது உபகாரம் பண்ணுவார் நினைச்சுட்டு போனார். வீட்டில் இருக்கக்கூடிய காவல்காரர்கள்ல அவளை வாசலில் இருக்கக்கூடிய தர்மானே சொல்லி விட்டார், சாரை பார்க்கவே முடியாது, உங்களுக்கு வேணா சாப்பிட்டுட்டு போங்க, யார் வந்தாலும் சாப்பாடு போட சொல்லியிருக்கார் அப்படின்னா. அவர் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரன், யாசகம் பிராமணா இருந்தாலும் ரொம்ப ஏழையா இருந்தாலும் ஈ வாஸ் மேன் ஆஃப் ரெடி விட். அவர் என்ன சொன்னார், நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளை ஆற்றுல சாப்பிட மாட்டாரா, ஞாயிற்றுக்கிழமை கோர்த்துக்கிட்டு இருக்காதே, அந்த ஒரு வேளை சாப்பிட்றது எனக்கு பக்கத்தில் எதையை போடுங்க, வேற ஒன்றும் வேண்டாம், நான் அவரை பார்த்து பேசணும்னு கூட இல்லை, பக்கத்தில் எதையை போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னுட்டேன். பிராமணனாக இருக்காரே, இவரை போய் ஒரே அடியாக பாடினாலும் தள்ளிப்பட வேண்டாம், அந்த காலம் போனோம், அதனால பிராமணனா ஏதோ ஒரு கௌரவம் இருந்தது, அதனால பக்கத்தில் இடையே போட்டால் இவர் வக்கீல் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு இவர் உட்காந்துருக்கார். இவருக்கு தெரியல, யாரும் தெரியல, சண்டகர்வாள் சௌக்கியமாக இருக்கேடான்னு கேட்டார். இவர் திடீர்னு ஷண்டகர்னு கூப்பிடுறாரே பக்கத்தில் உட்காந்துட்டு, இவாத்து இவ பத்னி ஒரே பொண்ணு, அவள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, ஷண்டகர் இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை, சரி சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு ஏதாவது கசின் சிஸ்டராவது இருக்குமானாக்கி இத்தனை 30 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இது மட்டும் அந்த மாதிரி சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு இருந்து ஒரு நாள் கூட பிரஸ்தானம் வரல, 30 வருஷம் தெரியாமல் இருக்குமா, கூட பிறந்தவா கசின் சிஸ்டராக இருந்தால் கூட உறவு என்னன்னு தெரியாமல் போயிடுமோ, இல்லை அவதான் சொல்லி நாம் மறந்து போயிட்டோமா, இந்த வக்கீல் சட்டம் கோர்ட்டு கேஸு இந்த சமாச்சாரத்தில் கட்சிக்காரன் இந்த விஷயத்தில் இதை மறந்து போயிட்டோமா, ஒன்றும் புரியல, மறந்து போனால் அது கொஞ்சம் ரொம்ப கௌரவ கோச்சனா போயிடுமே, இவ்வளவு செக்ஷன்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறார், உறவு கூட ஞாபகம் வச்சுக்க முடியலையா அப்படின்னு சொல்லுவாளோன்னு 4 பேர் சொல்லுவாளோனோ. அவர் கொஞ்சம் மேலங்கு பார்த்த, ஒன்றும் புரிஞ்சுதுன்னு சொல்லல, புரியலன்னு காட்டிக்கல, கிட்டிக்கார வக்கீலோனோ இப்படி மேலங்கு பார்த்தார், சண்டகர்னு சொல்றே அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தார். அவர் பிராமணர் பார்த்தார், ஆமா நீங்க தங்கை விவாகம் பண்ணிட்டு இருக்கேன், நான் அக்கா விவாகம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வக்கீலுக்கு 5 நிமிஷம் ஆச்சு புரியறதுக்கு, தங்க மகாலட்சுமி உங்கள்கிட்ட ஐஸ்வர்யம் கொட்டி கிடக்கு, மகாலட்சுமி அக்கா யாருன்னு வெள்ளிக்கிழமை வியாசப்பீடத்துல நான் சொல்ல வேண்டாம், அக்கா காரி எங்கிட்ட இருக்கா, நரம் ஸ்ரீயாஜுஷ்ணமிவோ பஜீவினஹா, அவன் பணத்தை பார்த்த உடனே இல்லாத உறவெல்லாம் கல்பனை பண்ணி, வாஸ்தவத்துல அந்த அம்மாவுக்கு கூட பிறந்த அக்காவும் கிடையாது தங்கையும் கிடையாது, இவர் கல்பனை பண்ணினா சொல்றார் மகாலட்சுமின்னு சொல்லிவிட்டாள், மகாலட்சுமி அக்கா எங்கிட்ட இருக்காங்கிறார், நரம் ஸ்ரீயாஜுஷ்ணமிவோ பஜீவினஹா தஸ்யாசுபம் வா மமராத பக்ஷ்ம ராஜீவ்ருதம் கிருஷ்ண விஷால சுக்லம் பிராஹஸ்பந்தத ஏகம் நயனம் சுகேஷ்யாஹ மீனாகதம் பத்மமிவாபிதாம்ரம். ஏழது கண் ஒரே ஒரு கண்ணானது சுபமா இருக்கக்கூடிய கண்ணு, லேசா அசைஞ்சுதான், ஸ்திரீகளுக்கு இடது பாகம் அசைஞ்சா லேசா அசையணும், கொஞ்ச நாள் தான் அடிக்கடி துடிச்சுட்டே இருந்தால் வேற ஏதாவது இழுப்பாக இருக்கும், நர்வஸ் டிசார்டராக இருக்கும், அது ஒன்றும் சுபநிமித்தமாக இருக்காது. லவதேசம் அப்படி கொஞ்சம் அசைஞ்சுது, எவ்வளவு லவதேசங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம், இது மாதிரி ஒரு திருஷ்டாந்தம் வால்மீகியை தவிர வேற ஒருத்தர் கொடுக்க முடியாது. மீனாகதம் பத்மமிவாபிதாம்ரம், குளத்தில் ஸ்நானத்துக்காக இறங்கினேன்னா அப்படி குரு குரு குருன்னு சின்ன மீன்கள் காலில் இருக்கக்கூடிய அழுக்கு அப்படியே சாப்பிட்டுன்னு இருக்கும், அது ரொம்ப சின்ன மீனாக இருக்கும், சின்ன மீன் தான் ஷாலோ வாட்டர்ஸில் இருக்கும், பெரிய மீனாக இருந்தால் அதுக்கு ஒன்றும் ஆழமான ஜலம் தேவை, அது மொத்தமாக பார்த்தேன்னா ஒரு இன்ச் நிலம் தான் இருக்கும், 5-6 கிராம் தான் வெயிட் இருக்கும், அது குறுக்கி நடிக்கும் நிறைய மீன்கள் இப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும். இந்த தாமரை மலர்ந்துருக்கு தடாகத்தில், தாமரை தண்டு ஜலத்துக்கு கீழே, தாமரையானது ஜலத்துக்கு மேலே, அந்த தண்டு ஒரு 5-6 இன்ச்சு கீழே நீட்டின்னு இருக்கு, இந்த 5-6 இன்ச் லெவலில் தான் அந்த சின்ன மீனானது சஞ்சாரம் பண்ணுறது, அதுவே மொத்தமாக 5 கிராமோ 10 கிராமோ தான் வெயிட்டே, அது ஒன்றும் பெரிய வெயிட் பூனு கொஞ்சம் பெரிய மூச்சு விட்டால் பறந்து போயிடும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய லேசாக இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன மீனானது இந்த தாமரை தண்டில் இடிக்கலை, லேசாக உரசுறுத்து, நன்னா அடித்தாக்க இடிக்கிறதுன்னு சொல்கிறோம், அது லேசாக உரசுறுத்து, அந்த உரசலில் ஒரு டைனி நானோ மூமெண்ட், அந்த தண்டு ஒரு லவலேசம் ரொம்ப டைனியஸ்ட் மூமெண்ட், அதான் ஸ்பந்தங்கிற தாத்து யூஸ் பண்ணிருக்கார் வால்மீகி,
ஸ்பந்தனம்னு சொன்னால் த டைனியஸ்ட் மூமெண்ட் இமேஜினபிள், அதுக்கு தான் ஸ்பந்தனம்னு பேர். அது நானோ மூமெண்ட்னு சொல்லலாம். இன்னைக்கு என்ன நானோ டெக்னாலஜி ரொம்ப அதிகமாக இருக்கணும், நானோ மூமெண்ட்னு சொல்லலாம். இருக்கிறதுலேயே ரொம்ப டைனியஸ்ட் மூமெண்ட், அது தண்டில், அந்த தண்டில் ஏற்பட்ட அந்த மூமெண்ட், அந்த வைப்ரேஷன் இருக்கு பார்த்தால, மூமெண்ட்னு கூட சொல்லப்படாது, இட்ஸ் அ சார்ட் ஆஃப் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷனுடைய ரிஃப்ளெக்ஷன் மேலே இருக்கக்கூடிய பூல, இதுவே ரொம்ப டைனியஸ்ட் மூமெண்ட். இதுடைய ரிஃப்ளெக்ஷன் அதில் ஏதாவது ஒரு 1% தான் இருக்கும், அந்த பூவில் டிரான்ஸ்மிட் ஆகுது. அந்த புஷ்பம் எவ்வளவு லேசாக அசைஞ்சிருக்குமோ தாமரை, அந்த மாதிரி தாமரையை போல இருக்கக்கூடிய கண் அசைஞ்சிருந்த. பிரஸ்பந்தத்தை ஏகம் நயனம் சுகேஷ்யாக மீஹீனாகதும் பத்மமிவாபிதாம்ரம் கஜேந்திரஹஸ்த பிரதிமஸ்ச பீனஹ தயோர் த்வயோஹோ சங்கதயோ சுஜாதஹ பிரஸ்பந்தமானஹ புனரூருரஸ்யாஹ ராமம் புரஸ்தாஸ்திதம் ஆச்சக்ஷேகே. இடது தொடை, அது யானையுடைய தும்பிக்கையை போல இருக்கக்கூடிய அந்த தொடையானது லவரேஷ அசைஞ்சு ராமன் எதிர்த்தாமல் வந்து நிற்கிறான்னு மறுபடியும் சொல்ற மாதிரி இருந்துதான். ராமம் புரஸ்தாஸ்திதமாச்சே பிரஸ்பந்தமான புனக ஊருரஸ்யாக, ஊருனா தொடை, புனகானா மறுபடியும், மறுபடியும் அசைஞ்சதுன்னு சொன்னாலே நான் இப்படி சூச்சகமாக சொல்லிவிட்டா. எங்கள் பெரியவா சொல்லுவா, சீதா கல்யாண காலத்தில் சுவாமி சிவதனுசு எடுத்து வழக்கே போய் அதை முறிச்சாரோனோ, நாணயத்தில் போய் முறிச்சாரோனோ, அந்த சமயத்தில் 6 வயசு குழந்தையாக இருக்கக்கூடிய சீதைக்கு இந்த எழுதத்தோட லேசாக அசைஞ்சுதான் உனக்கு பெரிய மங்களகரமான வாழ்க்கை, திவ்யமான விவாகம் நடக்க போகிறதுன்னு சூச்சகமாக அன்னைக்கு ஏற்பட்ட அதே சுப நிமித்தம் இன்னைக்கு 25-26 வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் ஏற்பட்டிருக்கு. அன்னைக்கு ராமன் எப்படி கோதண்ட பாணியாக 12 வயசு குழந்தையா நல்ல யௌவனத்தோடு எழுத்தாமல் வந்து நின்னாலோ, அந்த மாதிரி கல்யாண ராமனா மனசுக்கு முன்னாடி சுவாமி வந்து நிற்கும்படியாக பண்ணி கொடுத்தாம் இந்த சுப நிமித்தமானது. பிரஸ்பந்தமான புனரூருரஸ்யாக ராமம் புரஸ்தாஸ்திதமாஜஜக்ஷே தஸ்யாசுபம் புனஸ்ஷுபம் புனர்கேமசமானவர்ணம் ஈஷத்ரஜோத்வஸ்தமிவமலாக்ஷ்யாக வாசஸ்திதாயாக சிகராக்ரதத்யாக கிஞ்சித் பரிஸ்ரம்சதசாருகாத்ரியாக. சகுன சாஸ்திரத்தில் ரிஷிகள் சொல்லாத ஒரு நிமித்தத்தை இங்கே சொல்கிறேன். வால்மீகி இடுப்பில் இருக்கக்கூடிய வஸ்திரம் லவலேஷம் அசைஞ்சுதான், என்ன எடுத்துனால உடனே முகம் மலர்ந்து தான், சீதாம்சுனா ராத்திரிபோதிதேனே, எது மாதிரி மலர்ந்ததுனால் சந்திரன் உதயமான உடனே ராத்திரிக்கு ஒரு பிரகாசம் ஏற்படுமே, அந்த மாதிரி முகத்துக்கு ஒரு பிரகாசம் ஏற்படுதாம். சாவிதசோகா வெபநீத தந்திரி, மனசில் இருக்கக்கூடிய ஜாட்யம் எல்லாம் விலகி போயிடுத்து, சோகம் விலகி போயிடுத்து, அப்புறம் மனசுக்கு ஒரு சந்துஷ்டி ஏற்படுதான். இந்த நிமித்தங்கள்லாம் பார்த்த உடனே ஏற்கனவே திரிஜன சொப்னம் சொல்லியிருக்கேன், இப்போ தான் ரொம்ப தாப்பப்பட்டு உயிர் இழக்கலாம் நினைக்கக்கூடிய சமயத்தில் சுப நிமித்தம் ஏற்பட்ட உடனே சாவித சோக வெபநீத தந்திரி, அவன் என்ன பண்ணிவிட்டாள், மனசில் ஒரு திருப்தி ஏற்பட்டு கொடுத்து அவளுடைய முகமானது சுக்லபக்ஷத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை போல, சுக்லே சீதாம்சுனா ராத்திரிகி போதித்தேன, முகம் மலர்ந்து பிடித்தான். மேலே உட்காந்து ஆஞ்சநேய சுவாமி இவ்வளவையும் பார்த்துட்டு இருக்கார். அங்கே வேற ஒரு தூதனாக இருந்தானா, திரும்பி உடனே ராமன்ட்டு போய் அறகுறையாக விஷயத்தை முடிச்சுட்டு சீதையை பார்க்கணும், பார்க்கணும் தானே சொன்னேன், பார்த்துட்டு வந்துவிட்டேன், நீ சீதையை பார்த்தியே எப்படி இருக்கா சீதை, நான் பார்க்குறது இப்படி நிறைய இத்தனைமா கதையெல்லாம் முடிஞ்சு போயிருக்கணும்னு சொன்னான்னா, இந்த மாதிரி ஒரு அசத்தை போய் அனுப்புறதுக்கு அனுப்பாமல் இருந்திருக்கலாமே தோடுமே, இவர் மகா உத்தமரோனோ பின்னாடி அடுத்தாப்புல என்ன வருங்கிறத யோஜனை பண்ணி தீர்க்க திருஷ்டியோட உடனே சீதையுடைய உயிரை காப்பாற்றி ஆகணும், சீதை இடத்துல பேசணும், என்ன பேசுறது அப்படின்னு யோஜனை பண்ண, எந்த பாஷையில பேசுறது முதல்ல யோஜனை பண்ணாலும், எந்த ஒரு பாஷைக்கும் 2 ரூபங்கள் உண்டு, கிராமட்டிக்கல் ஃபார்ம் கிராந்திகம்னு சொல்றது, புஸ்தகங்கள் எழுதக்கூடிய ரூபம், அப்புறம் கலோக்கியலா இருக்கக்கூடிய யூசேஜ் வந்து
அது வந்து வியாபகாரிகமா இருக்கக்கூடிய பாஷை. சம்ஸ்கிருதத்தை ரொம்ப சுத்தமான சம்ஸ்கிருதம், இவருக்கு ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. நவவியாக்கரண பண்டிதர் அது மாட்டில் கங்கா பிரவாகம் மாட்டமா வாய திறந்தா வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சுத்தமான சம்ஸ்கிருதத்தில் பேசினா, ராவணனும் பெரிய பண்டிதன், ராவணன் தான் மாறுவேஷத்துல வந்து ஏற்கனவே ஒரு மாறுவேஷத்துல வந்தவான், அதனால மறுபடியும் மாறுவேஷம் தரிக்கிறது அவனுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. மாறுவேஷத்துல வந்து வானரத்தை போல ரூபம் தெரிஞ்சு சம்ஸ்கிருதத்தில் பேசுவானும் ராவணன் அப்படின்னு சந்தேகப்படுவள். அதனால ரொம்ப சுத்தமான சம்ஸ்கிருதத்தில் பேசப்படாது, சாதாரண ஜனங்கள் பேசக்கூடிய நடைமுறை சம்ஸ்கிருத பேசணும். எதி வாசம் பிரதாஸ்யாமி த்விஜாதிரிவ சம்ஸ்கிருதம் ராவணம் மன்யமானாமாம் சீதா பீதா பவிஷ்யதி அவசியமேவ வக்தவ்யம் மானுஷம் வாக்கியமர்த்தவத் மயா சாந்த்வயிதும் சக்யா நன்யதேயமனிந்திதாம். இவள சமாதானம் பண்ணதுக்கு வேற ஒரு உபாயம் கிடையாது. எந்த பாஷையில பேசுறதுன்னு தீர்மானம் பண்ணிவிட்டாள், எதை பத்தி பேசுறதுன்னு யோஜனை பண்ணாள், ராமனையே நினைச்சுட்டு இருக்காள். அந்த ராமனுடைய சுபமான குணங்களை எல்லாம் எடுத்து கீர்த்தனம் பண்ணா மனசுக்கு சாந்தி ஏற்படும், பதட்டம் ஏற்படாது. இக்ஷ்வாகூனாம் வரிஷ்டஸ்ய ராமஸ்ய விதிதாத்மனா சுபானி தர்மயுக்தானி வசனானி சமர்ப்பயன் நைனாமுத்வேஜயிஷ்யாமி தத்பந்து கதமாமசாம். அந்த சர்க்கத்தை படிக்கிறதுக்கு ஒரு 8 நிமிஷம் ஆகும். இவ்வளவு ஒரு நானோ செகண்ட்குள்ள யோஜனை பண்ணி ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தயித்வா மகாகபிகி சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம் வைதேக்யா வியாஜஹாரஹா. உடனே ராமாயணத்தை சொல்லணும், ராம சரித்திரத்தை காணம் பண்ணும் தீர்மானம் பண்ணாள். ராமச்சரித்திரம் உயிரை காப்பாற்றக்கூடியது, ஜென்மாவை ரட்சிக்கக்கூடியது. உயிரை காப்பாற்றினா மறுபடியும் 100 ஜென்மா வருமானோ, 100 உடல் வருவாமோனும் அந்த உயிருக்கு. ஜென்மாவை காப்பாத்துறதுன்னு சொன்னா மறுபடியும் ஜென்மா வராம பண்ணுறதுன்னு அர்த்தம். ஜென்மாவை ரட்சிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னா தியாகராஜ சுவாமிகள் ஒரு கீர்த்தனையில ராமோ விராமோ விரதகா மார்கோ நேயோ நேயோ நேகா அப்படின்னு வரக்கூடிய இடத்துல பராசரப்பட்டர் வியாக்கியானம் பண்ற போது அனேன மிருத சஞ்சீவனம் ஸ்ரீராமச்சரித்திரம் பிரஸ்தூகிதேன்னு வியாக்கியானம் பண்ணாள். போன உயிரை திருப்பி கொடுக்கக்கூடிய ராமன் சரித்திரத்தை இந்த ராமாவார பீஷ்மாச்சாரியார் தர்மபுத்தருக்கு உபதேசம் பண்றாள் அப்படின்னு சொன்னாள். எங்க பெரியவா ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லியிருக்காள், ரொம்ப நாள் முன்னாடி நடந்த விஷயம் அது. காவலங்குடி பெரியவாள்னு ஒருத்தர் இருந்தார், கிரகஸ்தர் ஆனால் தபஸ்வி. அந்த குடும்பம் முழுக்க ராமனை பஜிக்கக்கூடிய குடும்பம், நித்தியம் ராமனுக்கு அர்ச்சனை பண்ணாமல் ராமனை பூஜை பண்ணாமல் சாப்பிட்றதில்லை. சூத்திரம் நாமசூத்திரம் வச்சுட்டு ராமநாமா ஜபம், ராமனுக்கு கல்யாண வைபவங்கள் இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய பெரிய வசதியான குடும்பம். அவருக்கு ஒரு பிள்ளை ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை ரொம்ப விமர்சையாக விவாகம் பண்ணி கொடுத்தாள். அந்த காலத்தில் அந்த பொண்ணுக்கு 10 வேலி நிலம் இருந்தது, 10 வேலினோ அந்த காலத்துல பாருங்கோ, 10 வேலினாக்க எத்தனை ஏக்கர் அது, கிட்டத்தட்ட 60 ஏக்கர் வந்துடும் 10 வேலி நிலம். அந்த மாதிரி பெரிய குடும்பத்துல விவாகம் பண்ணி கொடுத்தா அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அப்தபூர்த்தி ஆகி அப்தபூர்த்தியே கல்யாணம் மட்டமா பண்ணாள், ஏன்னா வசதியா இருக்கு ராமன் பக்தி. குழந்தைக்கு அப்தபூர்த்தியே பெரிய கல்யாணம் மட்டமா பண்ணாள். அப்தபூர்த்தி ஆகி சில நாட்களுக்கு அப்புறம் அந்த குழந்தையும் பொண்ணையும் பேரனையும் அழைச்சின்னு தன் கிரகத்துல வந்து கொஞ்ச நாள் வச்சுக்கணும்னு சொல்லி அழைச்சின்னு வந்த. இந்த குழந்தை சின்ன குழந்தை 1 வயசாயிருக்கு, அப்பதான் அப்தபூர்த்தி ஆகி சில நாட்கள் ஆயிருக்கு. அப்ப திடீர்னு சாயங்காலம் ஏதோ அப்படி வாசல்ல தோட்டம் அதெல்லாம் இருக்கு, கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும், தோட்டம் இருக்கிறதுனால அங்க சர்ப்பமும் இருக்கும் சொல்ல முடியாது. ஒரு சர்ப்பம் வந்து டக்குன்னு சாயங்காலம் குழந்தைய போய் கடிச்சு கொடுத்து, எல்லாருக்கும் ஒண்ணும் பண்ண முடியல, என்ன பண்ணுன்னு தெரியல, அங்க எங்க எடுத்துன்னு ஓடினா ஒண்ணும் பண்ண முடியாது, உயிர் பெடுத்துங்கிறாள் டாக்டர்லாம், உயிர் பெடுத்துங்கிறாள் பக்கத்துல இருக்கக்கூடிய டாக்டர்லாம். கிராமத்துல இருக்கிறவா எல்லாரும் சேர்ந்து மேற்கொண்டு செய்ய வேண்டிய அந்திம காரியத்துக்கு முதல் கொண்டு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டேன். போயிடுச்சுன்னா அப்புறம் செய்ய வேண்டியதானே. இவர் பெரியவர்த்த வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே பதட்டம் இல்லாம எல்லாரும் வெளியில போங்கன்னு விட்டார். ஆத்துல இருந்து பத்னியை முதல் கொண்டு வெளியில அனுப்பிச்சுட்டு ஏகாந்தமா ஸ்நானத்தை பண்ணார். பக்கத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரத்துல வயசான காலத்துல தானே ஏறி வேப்பதைய நன்னா கொத்து குத்தா கொத்து குத்தா நிறைய கொண்டு ராமருடைய படத்துல அதுக்கு பாதத்துல வச்சார் வேப்பதைய. சந்தியானம் சாயம் சந்தியானம் முன்னு வந்து அந்த குழந்தைய மிருதமான சரீர குழந்தைய கொண்டு சாயங்காலம் 6 மணிக்கு வேப்பதை மேல போட்டு சீதாபதே ராமா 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 12 மணி நேரம் கதில் இருக்கார் ராமராமா, தொண்டை வத்தி எடுத்து கார்த்தால
ஆறரை மணி ஏழு மணி இருக்கும், எல்லாரும் பிரமிச்சிருக்கிற என்ன தெரியல, ஆறரை மணி ஏழு மணிக்கே அப்பான்னு கூப்பிடுது அந்த குழந்தை. போன உயிரை திருப்பி கொடுக்கக்கூடிய தெய்வம் ராமன், மிருத சஞ்சீவனம் ஸ்ரீ ராமச்சரித்திரம் பிரஸ்தூகத்தை. அதனால தான் தியாகியர் வாழ் பாடுற போது ரமண ஜன்ம ரக்ஷக மந்திரம், ரமண ஜன்ம ரக்ஷக மந்திரம் தாமசமூஷேயக பஜிம்பவே மனச, ரமண ஜன்ம ரக்ஷக மந்திரம் சோம சூரிய நேத்ருடைன ஸ்ரீ, சோம சூரிய நேத்ருடைன ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு சரியவரோர, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு சரியவரோர, ரமணமு ஜன்ம ரக்ஷக மந்திரம் தாமசமூஷயக பஜிம்பவே மனச, ரமணமு ஜன்ம ரக்ஷக மந்திரம். இந்த ராமன் சரித்திரத்தை கானம் பண்ணும்னு நினைச்சாள், கண்ணை மூடினாள், பிரபு ஹிருதயத்தில் தியானம் பண்ணாள், மெய் செலுத்தது, ஆனந்த பாஷ்பம் மதுகித்து, ரெண்டு கையும் கூப்பி சிரசு மேல வச்சுண்டு, விரோதியுடைய ராஜ்யமான லங்கையில அசோகவனத்துல சிம்சபா விருட்சத்து மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மகானுபாவர், சதுர்வேத பண்டிதர், சக்ஷாஸ்திர பாரங்கதர், நவவியாகரண பண்டிதர், ராமதூதர், சுக்ரீவ மந்திரி, சூரிய சிஷ்யர், வாயுபுத்திரன், அஞ்சனானந்தன், மகாவீரன், மகாதீரன், பரம பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் வாக்கால ராமன் சரித்திரத்தை கர்ஜிக்க ஆரம்பிச்சுட்டாளாம். ரஜா தசரதோ நாம ரதகுஞ்சரவாஜிமானே புண்ணியசீலோ மகாகீர்த்தி ருஜுராசீம் மகாயசாஹ, ராஜர்ஷீணாம் குணஸ்ரேஷ்டஹ தபசாச்ச ரிஷிபிஸ்நமஹ சக்கரவர்த்தி குலே ஜாதஹ புரந்தர சமோபதே அஹிம்சாரதிஹி அக்ஷுத்ரஹ க்ரிணி சத்யபராக்ரமஹ முக்யஸ்யக்ஷ்மாகுவம்சஸ்ய லக்ஷ்மீவான் லக்ஷ்மிவர்தனஹ பார்த்திவவ்யஞ்சனைர்யுக்தஹ பிருதுஸ்ரீஹி பார்த்திவர்ஷபஹ பிருத்திவ்யாம் சதுரந்தாயாம் விஷுதஹ சுகதசுகி தஸ்ய புத்ர ப்ரியோ ஜேஷ்டஹ தாஹராதிப நிபானனஹ ராமோ நாம விசேஷஜ்ஞஹ ஸ்ரேஷ்டஹ சர்வதனுஷ்மதாம். சூரிய வம்சம், இக்ஷுவாக்குடைய மரபு, மனு மாந்தாதா முதலிய மகான்களெல்லாம் தோன்றின பரம்பரையில அஜமகாராஜாவுக்கு பிள்ளையாக சாட்சாத் மகாத்மாவா இருக்கக்கூடிய தசரதருக்கு, அவருடைய தர்மபத்னியா இருக்கக்கூடிய கௌசல்யா தேவிக்கு சாட்சாத் சர்வேஸ்வரன் ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணி விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ரட்சிக்கிறதுக்காக போகக்கூடிய வழியில தாடகையை வதம் பண்ணி, அதே மாதிரி மாரீச்சன் சுபாகு ரெண்டு பேரையும் விரட்டி அடிச்சு, மாரீச்சனை விரட்டி அடிச்சு சுபாகு நிக்னம் பண்ணி விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ரட்சிச்சு அகல்யக்கு சாபிமோச்சனம் பண்ணி வச்சு, சிவதனுஷ ஆரோபணம் பண்ணக்கூடிய சமயத்தில் ரெண்டாம் முறிச்சு, சீதை விவாகம் பண்ணிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் பரசுராமர்டேந்து வைஷ்ணவ சாபத்தை கிரகித்து கொண்டு அயோத்தியில வந்து பரம சௌக்கியமா 12 வருஷம் சீதையோடு சேர்ந்து அமானுஷ்யமான போகங்களை அனுபவிச்சுட்டு சௌக்கியமா இருக்கக்கூடிய சமயத்தில் மந்திரியுடைய சூழ்ச்சியால் மனசு மாற்றப்பெற்ற கைகேயுடைய வாக்குக்கு கட்டுப்பட்ட சத்தியசந்தரா இருக்கக்கூடிய தசரதருடைய வாக்கை ரட்சிக்கிறதுக்காக தன் பத்னியான சீதையோட பிராதா லக்ஷ்மணோடு சேர்ந்து மறுபடி திருத்து கானகம் புகுந்து சிங்கிபேதபுரம் என்ற இடத்தில் கங்கை கரையில குகனோட சக்கியம் செய்து கொண்டு ஆலம்பால கொண்டு வர சொல்லி ஜடை திருத்து பரத்வாஜரை தரிசனம் பண்ணி பரத்வாஜருடைய வார்த்தையை கேட்டு சித்திரகூடத்தில் வாசம் பண்ற பொழுது தன்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் தன்னுடைய பிதா புண்ணியலோகம் போய் சேர்ந்துட்டாள் என்ற செய்தியை பரதன் மூலமா கேட்டு தெரிஞ்சுட்டு மிகுந்த தாபத்தோட அப்பாவுக்கு இங்குதி பின்னாகத்தால பிண்டா பிரதானங்கள் எல்லாம் பண்ணி அந்திம சம்ஸ்காரங்கள் பண்ணி பரதனுக்கு சமாதானம் சொல்லி பாதுகை ரெண்டையும் கொடுத்து அனுகிரகம் பண்ண நந்தி கிராமத்துல போய் சிம்மாசனத்துல பாதுகை ரெண்டையும் ஸ்தாபனம் பண்ணி பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணி பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திக்கும்படியா பரதன் செய்ய சுவாமி சித்திரகூடத்துல இருந்து கிளம்பி நேர அத்திரி அனுசூய தரிசனம் பண்ணிட்டு தண்டகாரியத்துல பிரவேசம் பண்ணி விராதன வதம் பண்ணி சரபங்கருக்கு திவ்யகதியை கொடுத்து சுதீக்ஷணர் தரிசனம் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ணி பற்பல ரிஷிகளுடைய ஆசிரமங்கள்ல பற்பல மாசங்கள்
அவர்கள் வாசம் பண்ணிட்டு வரும்பொழுது அகஸ்தியருடைய பிராதாப தரிசனம் பண்ணி, அகஸ்தியர் தரிசனம் பண்ணி அவர் கொடுத்த பிரம்மாஸ்திரம் முதலிய அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு அவர் வாக்குக்கு இணங்க பஞ்சபட்டிகள் கோதாவரி தீரத்தில் லக்ஷ்மணன் அமைச்ச வர்ணசாலையில பரம சௌக்கியமா இருக்கக்கூடிய சமயத்தில் சூர்பனகையுடைய அங்க விரூபகரணத்துக்கு காரணபூதனா இருந்து அதை பார்த்து யுத்தத்துக்கு வந்த கரந்தூஷணம் திருஷரஸ் முதலிய 15,000 அரக்கர்களை ஒன்ற முகூர்த்த காலத்தில் அசகாய சூரனாய் அனபாய சாகசனாக இருந்து நிகிரகம் பண்ணி மேல மிருக ரூபத்தில் மாயாமிருக ரூபத்தில் வரக்கூடிய மாரீச்சனையும் பின்தொடர்ந்து போகக்கூடிய சமயத்தில் சீதையை பறிகொடுத்து சீதையை தேடிக் வரக்கூடிய சமயத்தில் ஜடாயுஸ் மூலமா நடந்த விஷயத்தை சங்கரமா தெரிஞ்சின்றி ஜடாயுஸுக்கு ஆகிதாக்னி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்களை அனுகிரகம் பண்ணி கொடுத்து கபந்தனுக்கு சக்திதியை கொடுத்து மதங்காசிரமத்தில் சபரியுடைய மோட்சத்துக்கு சாட்சிபூதனா இருந்து பம்பா நதி தீரத்தில் பரம ஏழையா இருக்கக்கூடிய யோகிதையற்ற வானர ரூபத்தில் இருக்கக்கூடிய என்னை ஆஞ்சனியன் என்று பெயர் கொண்ட அடியனை தடுத்து ஆட்கொண்டு எங்கள் மகாராஜாவான சுக்ரீவனோட சக்கியம் செய்து கொண்டு சுக்ரீவனுடைய பிரீதிக்காக வாதிய வதம் பண்ணி சுக்ரீவ பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணி சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானர சிரேஷ்டர்கள் நாலு திக்குகளிலையும் தேடி வரக்கூடிய சமயத்தில் தெற்கு திக்கில் வந்த வானர்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய அடியே சுயம்பிரமையுடைய குகையிலேந்து வெளியில வந்த பிறகு சம்பாதியுடைய வாக்கியத்தால சீத எங்க அசோகவனத்தில் லங்கையில் இருக்காள்னு கேட்டு தெரிஞ்சின்று ஜாம்பவானுடைய உற்சாகரமான வார்த்தையை முன்னிட்டு பல விக்னங்களோடு இருக்கக்கூடிய சமுத்திரத்தை தாண்டி லங்கையெல்லாம் தேடி அசோகவனத்தில் சிம்சபா விருட்சத்தின் கீழே பார்க்கிறாயே இவள் தான் சீதையோ ஜனகநந்தினியோ ராமனுடைய தர்மபத்னியோ வந்துடுத்து மங்களம்னு கர்ஜிச்சாளாம். ராஜா தசரதோ நாம ரத குஞ்சர பாதிமானு புண்ணியசீலோ மகா கீர்த்திகி ருஜுராசீன் மகாயசாகா. இந்த ராமன் சரித்திரத்தை நமக்காக விரோதி ராஜ்யத்துல யாரு வந்து சொல்றாரு இல்லையே, இது நம்பக்கூடியதா இல்லை, ஆனா சத்தியமா இருக்கணுமே. திசஸ்ச சர்வாஹ பிரதிஷஸ்ச வீக்ஷே ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி. பரமானந்தத்தடைஞ்சாலாம் ஹர்ஷம் பிரகர்ஷம் பரமம் பிரகர்ஷம் ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி. துக்கத்துடைய உச்சாணியில் இருக்கிற போது 28வது சர்க்கத்துல உயிரிழக்கணும் நினைக்கிற போதும் சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி. இது 31வது சர்க்கம். இங்க ஆனந்தத்துடைய உச்சாணியில் இருக்காள். ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா ராமன் சரித்திரத்தை கேட்டு மனசார வாக்கால சரீரத்தால சர்வகரணங்களாலேயே ராமனையே ஸ்மரணம் பண்ணாள். சர்வாத்மனா ராமம் அனுஸ்மரந்தி. திருப்பி எப்போது நாமஸ்மரணம் இருக்கிறதுனால திருப்பி ஸ்மரணம் பண்ணாள் அனுஸ்மரந்தி அப்படின்னா. இது ஒரு பெரிய பாடம் நமக்கு. சுகத்திலையும் துக்கத்திலையும் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் கான்ஸ்டண்டா இருக்கணும், பகவானுடைய ஸ்மரணம் மாத்திரம் கான்ஸ்டண்டா இருக்கணும். சுகம் வரும் துக்கம் வரும் போகும், சுகமும் நிறைச்சு நிற்கிற துக்கமும் நிறைச்சு நிற்கிற பகவானுடைய சரணம் தான் நமக்கு ஸ்திரமா இடத்துல இருக்கணும். அதனாலதான் நாமதேவர் அபங்கத்துல போய் சொன்னாள், மனசை கூப்பிட்டு சொன்னாள், இந்த சரீரம் இருந்தாலும் கீழே விழுந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மறந்துடாதே, பக்தன் கொடுத்த ஆசனத்தை மதிக்கணுங்கிறதுக்காக ஒரு செங்கல் மேல நிக்க முடியாம நின்றுட்டு பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக எடுப்பத கையை வச்சுட்டு கட்டிநகஸ்தனா நிற்கக்கூடிய அந்த பாண்டுரங்கன் இருக்கானே அவனுடைய சரண மாத்திரம் நிறைச்சு நிற்கணும். சரீரம் விழுந்தாலும் சரி இருந்தாலும் சரி அதை பத்தி கவலை இல்லை. தேகஜாவோ அதவாரஹோ தேகஜாவோ அதவாரஹோ பாண்டுரங்கி திருடிஹி பாவோ பாண்டுரங்கி திருடிஹி பாவோ. உன்மேலான பாண்டுரங்கா உன் சரணத்தை நான் ஒரு நாளும் விடமாட்டேன் சத்தியம் பண்ணாள். சரணன சோடே சர்வதா சரணன சோடே சர்வதா அணுதுஜி பண்டரிநாதா அணுதுஜி பண்டரிநாதா. தேகஜாவோ அதவாரஹோ பாண்டுரங்கி திருடீபாவோ. ஜீவனே நிதனே நித்யம் ராதாகிருஷ்ண கதிர்மமான ஒரு ஸ்லோகம் உண்டு. உயிர் இருந்தாலும் உயிர் போற பொழுதும் ராதாகிருஷ்ணன் தான் நமக்கு கதி அப்படின்னு. இதுதான் விதமங்கல சுவாமிகள் கோவிந்த தாமோதர ஸ்தோத்திரத்தை சொல்ற போது, சுகாவசானேது இதமேவசாரம் துக்காவசானேது இதமேவ கேயம் தேகாவசானேது இதமேவ ஜாப்பியம் கோவிந்த தாமோதர மாதவேதி. சுகத்து லௌகிகமா சுகத்தை அனுபவிச்சா கடைசியில என்ன சாரம்னா பகவத் ஸ்மரணம் இருந்தா அதுதான் சாரம். துக்கத்துடைய முடிவில் இதுதான் கானம் பண்ணும். உயிர் சரீரத்தை விட்டு பிரிகிற போது இதுதான் ஜெபம் பண்ணும். என்னன்னா கோவிந்த தாமோதர மாதவேதி
சீதா தேவி எடுத்து காட்டுவிட்டாள். திசஸ்த சர்வாக பிரதிசஸ்த வீக்ஷ ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனாராம மனுஸ்மரந்தி. யாரு சொல்லிருக்கா தெரியலையே, திரும்பி பார்த்தா ததர்ஷ பிங்காதிபதே ரமாத்யம் வாகாத்மஜம் சூரியமிவோதயஸ்தம். நாலு திக்கு நாலு உபதிக்கிறதையும் பார்த்தால் யாரையும் காணல. நிமிந்து பார்த்தா சிம்சபா விரட்சத்துல சூரியனுடைய சிஷ்யனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி சூரியனை போல ஜொலிச்சுன்னு இருக்கக்கூடிய பிரகாசத்தோட பார்த்தாள். உடனே ஒரு கவலை வந்துதான் மனசுல, ஒரு வானரத்தை போய் பார்த்துட்டோமே, சொப்பனத்துல வானரத்தை பார்த்தா துர்நிமித்தம்னு சகுன சாஸ்திரம் எழுதின ரிஷிகள் எல்லாரும் கண்டிச்சிருக்காளே. என் பிரபு ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் எங்க தகப்பனார் ஜனக மகாராஜாவுக்கும் க்ஷேமம் ஏற்படணும் பிரார்த்திச்சாலும். இவளுக்குதான் பெரிய கஷ்டம் வந்திருக்கு, தன் கஷ்டத்தை கஷ்டமா நினைக்கல. சொப்னே மயம் அடுத்த க்ஷணமே தோணித்தான், இது சொப்னமா இருக்க முடியாது, சொப்னங்கிறது தூங்குறவதுக்கு நான் சொப்னம், என் பிரபு ராமனை விட்டு பிரிஞ்ச எனக்கு தூக்கமே இல்லையே, சொப்னம் எப்படி இருக்க முடியும்? சொப்னோபிநாயம் நகிமேஸ்தி நித்ரா, எனக்கு தூக்கமே இல்லை, ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய எனக்கு தூக்கம் இல்லாத போது சொப்னம் எப்படி இருக்க முடியும்? சோகேன துக்கேன ச பீடிதாயாஹ சுகஞ்சமே நாஸ்தி யதோஸ்மிஹீனா தேஹேனேந்து பூர்ண பிரதிமானனேன. ரொம்ப அழகா இருக்கு இந்த பதம், என்னன்னா இந்து பூர்ண பிரதிமானனேன, பூர்ணச்சந்திரனை போல முகம் கொண்டிருக்கக்கூடிய ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய எனக்கு சுகமே இதுங்கிற. சந்திரன் இருந்தாதானே ராத்திரி அப்பதானே தூங்க முடியும். இந்த ராமனை விட்டு சந்திரனை போல ராமச்சந்திரமூர்த்தியா இருக்கக்கூடிய பிரபு, பூர்ணச்சந்திரனை போல முகத்தை கொண்டிருக்கக்கூடிய பிரபு விட்டு பிரிஞ்ச உடனே சுகஞ்சமே நாஸ்தி யதோஸ்மிஹீனா தேனேந்து பூர்ண பிரதிமானனேன. இது சொப்பனமா இருக்க முடியாதுன்னு சொன்னா, கனவா இருக்க முடியாதுன்னா நினைவா இருக்க முடியுமோன்னா, இட் இஸ் டூ குட் டு பி ட்ரூ. ஆனா சொப்பனமா இருந்தா துர்நிமித்தம், வாஸ்தவத்துல என்ன இருக்க முடியும்? இது ராமனையே நினைச்சு நினைச்சு நினைக்கிறது எல்லாமே ராமஸ்மரணமா இருக்கு, பாக்குறதெல்லாம் ராமனுடைய ரூபமா இருக்கு, கேட்கறதெல்லாம் ராமன் கதையா அப்படி அமையிறது. ராமே தினமே தி சதைவ புத்தியா விசிந்திய வாசா ப்ருவதீதமேவ சஸ்யானுரூபம் ச கதாம் தமர்த்தம் ஏவம் பிரபஷ்யாமி ததா ஸ்ருணோமி. நமோஸ்து வாசஸ்பதயே ச வஜ்ரிணே ஸ்வயம்புவே சைவ ஹுதாசனாய ச அனேன சோக்தம் யதிதம் மம க்ரதஹ வனௌகசாத ச ததாஸ்து நன்யத. 32வது சர்க்கத்துல கடைசி ஸ்லோகம், நாலு தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ணால், வாசஸ்பதியா இருக்கக்கூடிய பிருகஸ்பதிக்கும் வஜ்ரபாணியா இருக்கக்கூடிய இந்திரனுக்கும் ஸ்வயம்புவா இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கும் அதே மாதிரி ஹுதாசனா இருக்கக்கூடிய அக்னிக்கு இந்த நாலு தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி இந்த வானரம் சொன்னது சொப்னமாவும் இருக்கப்படாது, சித்த பிரமையாவும் இருக்கப்படாது, வாஸ்தவத்திலேயே நினைவா வாஸ்தவத்துல சத்தியத்துல பதிக்கக்கூடிய விஷயமா இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள்லாம் அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்திச்சாலா. ஏன் இந்த நாலு தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ணால்னா, வாசஸ்பதியா இருக்கக்கூடிய பிருகஸ்பதி வாக்குக்கு அதிபதி, அவர் பேரை பார்த்தாலே தெரியறது. அதே மாதிரி ஸ்வயம்புவா இருக்கக்கூடிய பிரம்மா நாலு முகங்களாலையும் நாலு வேதங்களை சொல்லக்கூடியவர். சரி, இந்தனுக்கும் அக்னிக்கும் இங்க என்ன வேலை அப்படின்னாக்க, விராட் சுரூபியான பரமாத்மாவுடைய முகத்திலிருந்து முகாதிந்திரஸ்யாக்னிஸ்யா பிராணாத் வாயுரஜாயதா அப்படின்னு புருஷத்துவம் சொல்றதோனோ, முகத்திலிருந்து இந்திரனும் அக்னியும் ஏற்பட்டார்கள்னு இருக்கு. முக சம்பந்தமான தெய்வங்களா நாலு தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிருக்க. அடுத்த சர்க்கம் 33வது சர்க்கம் பார்த்தீங்கன்னா பிராணாத் வாயுரஜாயதா, உயிரையே கொடுக்கக்கூடிய உயிரில் உயிரிலேருந்து பிராணத்திலேருந்து வாயு ஏற்பட்டதுன்னு இருக்கு. சீதைக்கு உயிரை கொடுக்கக்கூடிய தெய்வமாக வாயுபுத்தனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் இறங்க போறார் மரத்திலேருந்து. அடுத்த 33வது சர்க்கம் அப்படியே வேதத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஆஞ்சநேய சுவாமி பார்த்தாலும் இவன் நமஸ்காரம் பண்ணாலோன்னு வாயத்திலிருந்து சோகம் சொல்லி விட்டாள். நமோ ஸ்து வாசஸ்பதயே சபஜ்ரிணே ஸ்வயம்புவே சைவ ஹுதாசனாகச்சா அனேன சோக்தம் எதிதம் மமக்ரதஹ வனௌகசாதச்சதாஸ்து நன்யதா. இனிமேலும் தேங்கப்படாது. கண்டனன் அனுமனும் கருத்தும் எண்ணினான்
கொண்டனந்துணுக்கம் மெய்தீண்ட கூசுமகன் அண்டர் நாயகன் அருள் தூதன் யானனா தொண்டைவாய் மயிலினை தொழுது தோன்றினகன். உடனே என்ன பண்ணாளா, திடீர்னு ஒரு குரங்கு போய் குதிச்சா பயப்படுவிடேன்னு சொல்லி வானரமானது மரத்துல ஏறுற மாதிரி இறங்காது தொப்புன்னு குதிக்கும்னு அஞ்சாறு நாள் முன்னாடி சொன்னேன். இங்க தன்னுடைய சுபாவத்தையும் அடக்கி வச்சுட்டு முள்ள இறங்கினாளாம். சுவரு தஸ்மாது விதிரும பிரதிமானனா வினீதவேஷ கிருபணா பிரணிபத்திய உபசிருத்தியா. சீத இடத்துல பேசினப்புறம் ஆஞ்சநேயர் சொல்லக்கூடிய வார்த்தையில நம்பிக்கை வந்தா அவளுக்கு சமாதானம் வரலாம். பேச மட்டும் கேட்டு இருக்கணுமே. கூப்பின கையோட இறங்கினாராம். தி யூனிவர்சல் ஜெஸ்டர் ஆஃப் ரீஅஷூரன்ஸ். இதை யாருமே எந்த நாட்டிலையும் மிஸ்டேக் பண்ணிக்க முடியாது. கூப்பின கையை தப்பா ஒருத்தர் அர்த்தம் பண்ணிக்க முடியுமா? இட் இஸ் நாட் அமனபிள் டு எனி கைண்ட் ஆஃப் மிஸ்இன்டர்பிரேஷன். கூப்பின கையை தான் முதல்ல பார்த்தாள், சரீரத்தை அப்புறம் தான் பார்த்தாள். அப்படியே வால்மீகியை க்ளோஸா ஃபாலோ பண்ணி கம்பரும் தொழுது தோன்றினார். பிரணிபத்திய உபசிருத்திச்சா தாமுவாச்ச மகாதேஜா ஹனுமான் மாருதாத்மஜா சிரஸ்யஞ்சலி மாதாய சீஹிதாம் மதுரயாகினா. ரெண்டு கையும் கூப்பி சிரஸுக்கு மேல வச்சுண்டு சீதையிடத்துல நிவேதனம் பண்றாள். ரொம்ப பரமபக்தி உடைய சிகரத்தில் இருக்கிற போதுதான் அந்த கை ரெண்டையும் கூப்பி சிரஸுக்கு மேல வைக்க முடியா இருக்கும். கனு பத்ம பலா சாட்சி திருஷ்ட கௌசேய வாசினி துருமஸ்ய சாக்கா மாதம்பிய திஷ்ட சித்வம் அனிந்திதே கிமர்த்தம் தவ நேத்ராபியாம் வாஹாரிஸ்ரவதி சோகஜம் புண்டரீக பலாசாபியாம் விப்ரகீர்ணமிவோதகம். அம்மா நீங்கள் யாரு? உயர்ந்த குலத்துல பிறந்த வாழாட்டமா தெரியுது, ஆனா யூ ஆர் எ பர்சன் ஆஃப் கிரேட் நோபிள் பர்த் was fallen on bad times. எப்படி தெரியுதுனா பட்டு வஸ்திரம் ரொம்ப வாரண்டியர் அதிகமா இருக்கு. கிளிஷ்ட கௌசேய வாசினி மரத்துடைய கிளையை பிடிச்சிருந்தாலும்னு உயிரிழக்கணும்னு அந்த பிடிச்ச பிடி அப்படியே இருக்கான். பாக்கி எல்லாம் நடந்திருக்கு. she has not moved 1 inch from her previous position. துருமஸ்ய சாகமாதம்ப்ய. இது மாதிரி உங்களை பார்த்தா சிரமத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. உங்கள்கிட்ட குறையே இருக்க முடியாது, குத்தம் இருக்க முடியாதுன்னு தெரியுது. துருமஸ்ய சாகமாதம்ப்ய திஷ்டசித்வம் அனிந்திதே. உங்க கண்ணில இருந்து கண்ணீர் பெருக்கிறது. உங்க கதையை கேட்கிற வாழ்க்கை தான் கண்ணீரை தொடச்சி வைக்கக்கூடிய சரித்திரமாச்சே. உங்க கண்ணில இருந்து கண்ணீர் எப்படி பெருக்கிறதுன்னு தாமரையில இருக்கக்கூடிய ஜலமாட்டமான தாமரையில போய் ஜலம் ஒட்டுமா? சோகம் வந்து உங்கள்கிட்ட ஒட்டாதுன்னு காட்டுறதுக்காக கிமர்த்தம் தவநேத்ராபியாம் வாரிஸ்ரவதி சோகஜம் புண்டரீகபனாசாபியாம் விப்ரகீர்ண விபோதகம். நீங்கள் பிரம்மா விட்டு பிரிஞ்ச சரஸ்வதியா, விஷ்ணுவை விட்டு பிரிஞ்ச மகாலட்சுமியா, பரமேஸ்வரனை விட்டு பிரிஞ்ச பார்வதியா, இல்ல வசிஷ்டத்தை கோச்சின்னு கிளம்பி வந்த அருந்ததியா? நீங்க தேவலோகத்தை சேர்ந்த ஸ்திரீயா இருக்க முடியாது. ஏன்னா உங்க காலானது பூமியில படுறது, கண் இமைக்கிறது. நீங்க ரிஷி பத்னியாவும் இருக்க முடியாது. ரிஷி பத்னியா ஒரேடியா துக்கத்துக்கு இடம் கொடுக்க மாட்டாள். ரோதநாத்து அதிநிஸ்வாசாத்து பூமி சம்ஸ்பர்ஷனாதபி. ஒரு கால் என் பிரபு ராமனை விட்டு பிரிஞ்ச சீதையை நான் சொல்லுங்கோ, ராமதூதன் வந்திருக்கேன் ஆஞ்சனையன்னு சொன்னாள். நீங்க யாருன்னு கேட்கிற போது இதே கேள்வி ஆரண்ய காண்டத்துல ராவணன் கேட்டான். காலம் அனுகூலமா இல்லாததுனால புறந்தாத்து பெருமையை சொல்லிவிட்டாள். இங்க புக்காத்து பெருமையை சொல்லி பிருத்திவியாம் ராஜசிம்மானா முக்கியஸ்ய விதிதாத்மனா ஸ்னுஷாத சரதஸ்யாஹம் சத்ருசைன்ய பிரமாதினா. வீரர்களுக்குள்ள முதல் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகாத்மாவான தசரதருக்கு மாட்டு பெண், ராமனுடைய தர்மபத்னி, ஜனகனுடைய புத்திரி, சீதேரி பேரு. என் பிரபுவோடு சேர்ந்து அயோத்தியில 12 வருஷங்கள் அமானுஷ்யமான போகங்கள்லாம் அனுபவிச்சேன். சமாத்வாதசதத்ராஹம் ரகவஸ்ய நிவேஷனே புஞ்சானாமானுஷான் போகானு புஞ்சானா அமானுஷான் போகானு சர்வகாம சமிருத்தினி. என்னுடைய இளைய மாமியார் வரம் கேட்டாள், மாமனார்த்தை கேட்டாள். அப்ப சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு காட்டுக்கு குழந்தை அனுப்ப முடியாது. என் பிரபு என்ன பண்ணார் தெரியுமா? முதல்ல மனசால காட்டுக்கு போயிட்டார், அப்புறமா காட்டுக்கு போறேன்னு வாக்கால அப்புறமா சொன்னார். சரீரம் கடைசியில இட் ஃபாலோட் சூட். முதல்ல மனசால சகத்வா மனசாபூர்வம்னு ஆஞ்சநேயர் பத்தி சொல்ற மாதிரி இங்க ராமர பத்தி சீத வாக்கால சொல்றாள். மனசாபூர்வமா சாத்திய வாச்சா பிரதிகிருகீதவானு.
என் பிரபுவுக்கு கொடுத்துதான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது. உயிருக்கே ஆபத்து வந்தா கூட ஒரு அப்பிரியத்தை சொல்ல தெரியாது, அசத்தியத்தை சொல்ல தெரியாது. அதனால ராஜ்யத்தையும் தம்பிக்கு கொடுத்துட்டு வந்துட்டாள். தத்யாத் ந பிரதிகிருண்ணீயாது ந ப்ரூயாது கிஞ்சித் அப்ரியம் அபிஜீவிதஹேதுர்வா ராமோ தசரதாத்மஜ. அப்பேற்பட்ட பிரபுவோடு இருந்த எனக்கு காட்டில் வந்தபோது ராவணன் திருடி வந்துவிட்டான். 2 மாசம் காலாவதி கொடுத்துருக்காள், அதில் 1 மாசம்தான் வாழ்வேன், அந்த 1 மாசத்துக்குள்ளே என் பிரபு வந்து மீட்டின் போதேன்னா 2வது மாசம் உயிரோடு இருக்க மாட்டேன். அம்மா நீங்கள் இனிமேல் கவலைப்படக்கூடாது, ராமனுடைய சந்தேஷத்தால் வந்திருக்கேன், உங்களுக்கு மங்களம் வந்துடுத்து, துக்க காலங்கள்லாம் முடிஞ்சு போயிடுத்து. அகம் ராமஸ்ய சந்தேஷாது தேவி தூதஸ்தவாகதா வைஹி தேகி குஷதீ ராமா த்வாஞ்ச கௌசலமப்ரவீத். ராமர் சௌக்கியமா இருக்கார், உங்களையும் குஷலம் விசாரிக்க சொன்னாள். எந்த ஒரு ஸ்திரீயா இருந்தாலும் தன் பர்த்தா சௌக்கியமா இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே பிறந்தாட்டில் எல்லாரும் சௌக்கியமா இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த இன்ஸ்டிங்கை நன்னா யூகத்தால தெரிஞ்சுட்டு பிறந்தாட்டில் எல்லாரும் சௌக்கியம்னு ஒரு வார்த்தையில ஒரு சம்போதனத்தில் கன்வே பண்ணிவிட்டார் ஆஞ்சநேயர். வைதேகி, விதேக தேசத்துல எல்லாரும் சௌக்கியம் கட்டினால்தான் வைதேகின்னு கூப்பிட்டாள். வைதேகி குஷதி ராமஹ த்வஞ்ச கௌசலமப்ரவீத் யோ பிரம்மமஸ்திரம் வேதாஞ்ச வேத வேத விதம் வரஹ சத்வாம் தாசரதி ராமஹ ராம கௌசலமப்ரவீத். எந்த பிரபுவுக்கு சர்வ வேதங்களும் தெரியுமோ, தனுர்வேதத்தை எந்த பிரபு சுவாதீனப்படுத்திருக்காளோ, பிரம்மாஸ்திரம் முதலிய அஸ்திரங்கள்லாம் எந்த பிரபுவுடைய உத்தரவுக்காக சீரிண்டு காத்துட்டு இருக்குமோ அம்பரா துணியில, அப்பேற்பட்ட பிரபு உங்களை குசலம் விசாரிக்க சொன்னாள். இப்படி சொல்லிண்டே வரும்பொழுது சீத சொன்னாலாம், உலகத்துல ஒரு பழமொழி உண்டு, இன்னொரு 10 நிமிஷத்துல பட்டாபிஷேகம், பட்டாபிஷேகங்கிறேன், பட்டாபிஷேகத்துக்கு இன்னும் 48 மணி நேரம் இருக்கு, சங்கிரமா பட்டாபிஷேகத்துக்கு அங்குலி பிரதானம் 10 நிமிஷத்துல ஆயிடும். அதனால கிரேவி ஒரு இன்டெலிஜென்ஸ், இத்தனையா நீங்கள்லாம் பொறுமையா இருந்து கேட்கறதே பரம சந்தோஷமான ஒரு விஷயம். மேல சொல்லிண்டே போறேன்னா அதுக்கு நீங்க தான் காரணம், நான் காரணம் இல்லை. நீங்க ஸ்ரத்தையா கேட்டுட்டே இருக்கிறதுனாலதான் மேல சொல்லிண்டே போகணும், கூடி முட்டும் எதையும் விடாம சொல்லணும் அப்படின்னு தோணுறது. ஸ்லோகத்துடைய மாதுரியம் அது என்ன பண்ண முடியும், நீ அல்வா எடுத்தாப்புல வச்சுட்டு சாப்பிடாதேன்னு சொன்னா முடியுமா? வால்மீகி நமக்கு அல்வாக்கெல்லாம் மேற்பட்ட அல்வாவா கொடுத்துருக்காரு இந்த இந்த ராமாயணத்தை. அது எப்படி இந்த ஸ்லோகத்தை எப்படி சொல்லாம எப்படி இருக்க முடியும்? இன்னும் 2 நாள் தான் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு போயிடும், திங்கக்கிழமையிலேருந்து அவாவா எவ்வளவு சீக்கிரமா படுத்துக்கணுமோ ஆற்றுல சாப்பிட்டு படுத்துக்கலாம். எனக்கு 365 நாளும் இப்படிதான். அதனால 2-3 நாளைக்கு நான் அட்வான்ஸ்ல உங்கள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன், 10 நிமிஷத்துல பூர்த்தி ஆயிடும், எல்லாரும் கடைசி மட்டும் இருக்கணும்னு ரொம்ப தாழ்மையா பிரார்த்தனை அப்படி இருக்கு. ஆஞ்சநேய சுவாமி எத்தனை நாள் இருந்தாலும் கேட்பார், ஏன்னா அவருக்கு வேற வேலையே கிடையாது, ராமாயணம் கேட்கறதும் அவருக்கு ஏக காரியம் அவருக்கு ராமாயண சிரவணம் தான். உடனே சீத சொன்னாலாம், உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, உயிர் இருக்கிற மட்டும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு க்ஷேமம் ஏற்படும், உயிர் போயிடுச்சுன்னா தெர் இஸ் நோ ஹோப் அட் ஆல், உயிர் இருக்கிற மட்டும் சோ லாங் அஸ் தெர் இஸ் லைஃப் தெர் இஸ் ஹோப். இது சத்தியம்னு நிரூபணம் ஆயிடுச்சே. நான் இப்ப 5 நிமிஷம் முன்னாடி உயிர் இழக்கணும் வந்தேனே, நான் உயிர் இழந்திருந்தா இந்த ராமாயணத்தை கேட்டிருக்க முடியாது, உன்னுடைய வார்த்தையை கேட்டிருக்க முடியாதே. லௌகிகி பிரதிபாதிமா கல்யாணீபதகாதே எம் லௌகிகீ பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்த நதம் வருஷதாதபி. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம், மனசுல அப்படியே முடிஞ்சு வச்சுக்கணும். துக்கம் வரபோது ராமாயணம் கேட்க முடியாது, கேட்டாலும் மனசுல பதியாது. உடம்பு நன்னா இருக்கிற போது, மனசு சாந்தமா இருக்கிற போது, எல்லாம் சௌரியமா இருக்கிற போது ராமாயண பாகவதாதி கிரந்தங்கள் உள்ள போய் ரத்தத்தோட அர்த்தமா கலந்தால்தான் என்னைக்கோ ஒரு நாளைக்கு துக்கம் வரும்போது அன்னைக்கு ராமாயணத்துல கேட்டோமே, துக்கத்துக்கு ஒரே அடியா இடம் கொடுக்கப்படாது, சுவாமி மங்களத்தை செய்வரும் நம்பிக்கை என்னைக்காவது ஒரு நாளைக்கு வரும், கஷ்டம் வரபோது வரும். ஒரு ரொம்ப பெரியவர் இப்ப பகவான்ட்ட போய் சேர்ந்துட்டார், அவ யாருன்னு, ஐ எம் நாட் அட் லிபர்டி டு ரிவீல் தி ஐடென்டிட்டி ஆஃப் தட் கிரேட் பர்சன். அவ என்கிட்ட ரொம்ப நாள் முன்னாடி பேசிட்டு இருக்கோது சொன்னா, அவளுக்கு குடும்பத்துல சிரமம்னா அப்படி சொல்ல முடியாத சிரமங்கள், ராமாயண பாகவதத்தெல்லாம் அப்படியே ஊறி போனவா, பகவான ரொம்ப ஆத்மார்த்தமா பஜனை பண்ணுவா, இருந்தாலும் மனுஷ மனசோன ரொம்ப தலைக்கு மேல துக்கம் வரும்போது ஒரு உயிரை தியாகம் பண்ணலான்னு ஒரு எண்ணம் வந்து திருதுக்கேணியில நடந்து போயிட்டு இருக்கா, சமுதிரத்துல போய் சரீரத்தை விட்டுடலான்னு போறபொழுது அஸ்தமன வேலை ட்ரிபிளிகேன்ல இந்த ஹிந்து ஹை ஸ்கூல்ல அடிக்கடி நிறைய உபன்யாசங்கள் அந்த காலத்தில் நடக்கும், நானே நிறைய வருஷம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 30 வருஷம் 40 வருஷம் முன்னாடி நிறைய சொல்லியிருக்கு.
யாரோ சுந்தரகாண சொல்லிட்டு இருக்கார், இந்த ஸ்லோகம் இவர் இந்து ஹை ஸ்கூல் வாசல்ல போறார், உள்ளே இருந்து லவுட் ஸ்பீக்கர்ல இந்த ஸ்லோகம் வருது. ஏதி ஜீவந்தமானந்தி. இவருக்கு அர்த்தம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இவருக்கு சுயமா ராமாயணம் தான் நன்னா தெரிஞ்சதுனால ஆசிரியர் வாக்கா சுவாமி சொல்லிருக்காள் உயிரோடு இருந்தா க்ஷேமம் ஏற்படும்னு சொல்லி அவர் சமுத்திரத்துக்கு போல திரும்பி கிரகத்துக்கு போயிட்டார். அப்புறமா காலக்கிரமத்துல சமங்கள்லாம் சுவாமி நிவர்த்தி பண்ணி வச்சார். இந்த ஸ்லோகம் என்னை காப்பாத்திட்டு ஒரு நாளைக்கு கண்ணு கண்ணீருமா கிட சொன்னாள். எத்தனையோ பேரை காப்பாத்தும் இந்த ஸ்லோகம், ராமாயணம் கேட்கணும். அதுக்காக கதை எல்லாருக்கும் தெரியும், ஆபத்து வரக்கூடிய சமயத்துல கை கொடுக்கறது ராமாயணமும் பாகவதும் தான், வேற யாரும் கை கொடுக்க போறதில்ல. ஏதி ஜீவந்தமானந்த நரம் வருஷதாதபிஹி. அடுத்த க்ஷணமே ஒரு சந்தேகம் வந்துதான், நீ ராவணன் தானோ, மாறு வேஷத்துல இருந்திருக்கியே, சயேவாசி சயேவத்தும் ராவணான். ஆனா ராவணா நீ இருக்க முடியாது, என்ன ராவணனை பார்க்கற போது மனசுல ஒரு அருவருப்பு வருது, உன்னை பார்க்கற போது ஒரு குழந்தைய பார்க்கக்கூடிய தாயாருக்கு ஏற்படக்கூடிய வாஞ்சனா வருது. அதவானை ததேவம் ஹி என் மகா பரிசங்கிதம் மனசோகி மம பிரீதி உற்பத்தவதர்சனாத். ரெண்டடி கிட்டக்கு நெருங்கினார் ஆஞ்சநேய சுவாமி. மறுபடியும் கவலை வந்துடுத்து சீதைக்கு, நீ கிட்டக்க வராதே அப்படின்னு முகத்தை திருப்பி வச்சுட்டான். நீ ராவணன் தான், கிட்டக்க வராதேன்னு முகத்தை திருப்பி வச்சுட்டாளாம். முகத்தை திருப்பினவிட திரும்பி தன்னை பார்க்கும்படியா செஞ்சு விட்டாள் ஆஞ்சநேய சுவாமி. ஒரு பெரிய பிரம்மாஸ்திரம் தான் இவர் கையில இருக்கு, ராவணன் கையாள முடியாத பிரம்மாஸ்திரம் தான் இருக்கு. ராம குணங்களை மறுபடியும் கீர்த்தனம் பண்ணி விட்டாள். அகுரியத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே மூணு முறை கீர்த்தனம் பண்ணிருக்க. ஒரு இடத்துல சொன்ன மாதிரி இன்னொரு இடத்துல இல்லை. அம்மா, என் பிரபுவுடைய குணங்களை சொல்றேன் கேளுங்கோ. சூரியனை போல மகா தேஜஸ்வி, ஆனா சூரியன் இருக்கக்கூடிய உஷ்ணம் கிடையாது. சந்திரனை போல குளுமையா இருக்கக்கூடியவாள், உலகத்துக்கு முழுக்க ராஜா குபேரனை போல, விக்ரமத்தை சாட்சாத் விஷ்ணுவை போல, சத்தியத்தையும் சொல்லி மதுரமாவும் சொல்லக்கூடிய விஷயத்தில் பிருகஸ்பதிக்கு போல, ரூபத்துல அஸ்வினி தேவர்களை போல, சாட்சாத் மன்மதனை போல, எந்த பிரபுவுடைய கோதண்டத்துடைய நிழலை உலகம் முழுக்க ஆசிரியிருக்கோ அந்த பிரபு பக்கத்தில் இருந்தா தான் கிட்டக நெருங்க முடியாதுன்னு தெரிஞ்சுண்டு வஞ்சனையால ராமனையும் லக்ஷ்மணையும் பிரிச்சு உத்தரமில்லா சமயத்தில் தனிமையில் இருக்கிறோது உங்களை திருடி கொண்டு வந்தானே ராவணன், இந்த கபட்டமான காரியத்துக்கு என்ன பலன்னு கைக்கு மேல அனுபவிக்க போறான். நீங்க பார்க்க போறேடம்மா. ஆதித்யைவ தேஜஸ்வி லோககாந்தஸ்ய சீயதா ராஜா சர்வஸ்ய லோகஸ்ய தேவோ வைஸ்ரவணோ யதா விக்ரமேண உபபன்னச்சே யதா விஷ்ணு மகாயசாஹ சத்யவாதி மதுரவாக்கு தேவோ வாசஸ்பதி யதா ரூபவான் சுபக ஸ்ரீமான் கந்தர்ப இவ மூர்த்திமான் பாஹுச்சாயாம் அவஷ்டப்தஹ யஸ்ய லோகோ மகாத்மனஹ அபகிருஷ்யாஶ்ரம பதாத் மிருகரூபேண ராகவம் சூன்யே ஏனாபநீதாசி தஸ்ய த்ரக்ஷ்யசி யத்ஃபலம். அப்பேற்பட்ட பிரபு உங்களை விட்டு பிரிஞ்சு துக்கத்துல இருக்கக்கூடிய பிரபு உங்களை குசலம் விசாரிக்க சொன்னாள். இந்த சத்தியவாதி முதுரவாக்கு அப்படின்னு சொல்ற போது என் குருநாதாவை ஸ்மரிக்காம இருக்கிறதே கிடையாது. கிருதயுகத்துல பிருகஸ்பதி, திரேதாயுகத்துல சுவாமி ராமன், கலியுகத்துல எங்க பெரியவா சேங்காலபுரம் பெரியவா. ஏன்னா சத்தியத்தை சொன்னா அது மதுரமா இருக்கவே இருக்காது. மதுரமா உங்களை போல உண்டா இந்த சந்தன் ஸ்தோத்திரம் பண்ணலாம், சத்தியம் இல்லைன்னு சொல்றவன் கேட்கறவன் ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆனா சத்தியத்தை மதுரமா சொன்னது அது ஒரு பெரிய ஒரு கதை. அது கிட்டத்தட்ட 50 வருஷம் பப்ளிக் லைஃப்ல இருந்திருக்கா. ஒருத்தர தள்ளி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. அமிர்த வாங்கிதி மதுர பாஷை இப்படி எல்லாம் அவளுக்கு டைட்டில்ஸ் எல்லாம் உண்டு. அதை அவளுக்கு அவ சித்தி அடைஞ்சு 69 சித்தி அடைஞ்சு 25 வருஷம் முடிஞ்சு 94 25வது வருஷம் பூர்த்தி ஆகிற போது அவன் மேல ஒரு அஷ்டோத்தரம் பண்ணம்னு துணித்து, அஷ்டோத்தரம் பண்ணி அதுக்கு 2 தியான ஸ்லோகம் பண்ணித்து, அந்த தியான ஸ்லோகம் தான் நித்தியம் உபன்யாசத்துடைய ஆரம்பத்தில் தியான ஸ்லோகத்தை சேர்த்து அனுசந்தானம் பண்றது. 52 சுக்லயஜுர்வேதிகளுக்கெல்லாம் பீஷ்ம பிதாமகராக இருந்தார் பரசுராம கணபாட்டிகளுங்கிற பெரியவா. 52 பிரவச்சனம் நடக்கிற போதெல்லாம் அவள் வந்து பூர்ணமா இருந்து அனுகிரம் பண்ணுவா. கடைசி 1 வருஷம் 2 வருஷம் தான் உடம்பு முடியல, வர முடியல. அவ இந்த ஸ்லோகத்தை கேட்ட உடனே சொன்னா, அவங்க பெரியவாளோடு நிறைய நான் பழகியிருக்கேன், அவ ஹிருதயத்தை நீங்க இந்த ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டேள், அஜ்ஞாத கடுபாஷணம், கடுமையா பேசுறதுனா என்னன்னு தெரியாது அவளுக்கு, யாரா இருந்தாலும் தங்க நிந்திர மன்றம் வந்த போது கொண்டு க்ஷேமா இருக்கணும்னு சொல்லுவா. சொல்ல முடியுமா, சொல்லி பாரு, வருமா வார்த்தை, வருமா வாக்குல.
அப்படி எப்படி வந்ததுன்னா, இந்த ராமாயணத்தை ராமனை சொல்லி சொல்லி உபாசிச்சு உபாசிச்சு ராம குணங்களை எல்லாம் தன் குணமா பண்ணிவிட்டா. அவ பேர்லயே ராமநாமா இருந்தது. தன் குணமா ராம குணங்கள் பண்ணிவிட்டாள். சத்தியவாதி மதுரவாக்கு அந்த பெரியவா போட்ட பிச்சை தான் இன்னைக்கு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஒண்ணும் சந்தேகம் கிடையாது. நான் போய் படிச்சேனா, ஒரு பெரியவாழ்கிட்ட போய் படிச்சேனா, ஒரு குருகுல வாசம் பண்ணேனா, ஒரு அக்ஷரம் படிச்சேனா, ஒண்ணும் கிடையாது. அவ பாலை கொடுத்தா, உச்சிஷ்ட பிரசாதத்தை கொடுத்தா, அந்த அனுகிரகம் இன்னைக்கு ராமாயணம் பாகவதம் சொல்ல முடியா, புண்ணிய கிரந்தங்கள் சொல்ல முடியா வச்சிருக்கு. அந்த மகானுக்கு எத்தனை நமஸ்காரம் பண்ணா என்ன, சத்தியவாதி மதுரவாக்கு உபன்யாசம் பண்ண போறேன்னு தெரியாது, உபநயனம் கூட ஆகாத நாலஞ்சு வயசு குழந்தையா இருக்கும்போது தான் சாப்பிட்ட பாலை உச்சிஷ்டத்தை வச்சு கொடுத்தா, அந்த எத்தனையோ வருஷங்கள் முன்னாடி கொடுத்தது இன்னைக்கு பகவத் குணம் சொல்ல முடியா வச்சிருக்கு. சத்தியவாதி மதுரவாக்கு தேவோ வாசஸ்பதி யதா, அந்த பிரபு உங்களை குசலம் விசாரிக்க சொன்னாள். லக்ஷ்மணஸ்சமஹா தேஜா சுமித்ரானந்த வர்தனா அபிவாத்ய மகாபாஹு த்வாஞ்ச கௌசலமப்ரவீத். மகா தேஜஸ்வியா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன், சுமித்ரிக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மணன் உங்களை நமஸ்காரம் பண்ண சொல்லி, அபிவாதனம் பண்ண சொல்லி குசலம் விசாரிக்க சொன்னாள். அபிவாதனம் ஸ்திரீகளுக்கு கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு, தாயாருக்கு மாத்திரம் அபிவாதனம் பண்ணணும்னு இருக்கு. உங்களை மன்னியா பார்க்கல, மாதாவா பார்த்ததுனால்தான் அபிவாத்ய மகாபாஹு த்வஞ்ச கௌசலம் அப்ரவீத். நீங்க வேணா லக்ஷ்மணனை தப்பா இட போட்டுட்டேன், அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே லக்ஷ்மணன் உங்கள்கிட்ட வச்ச பாவத்துல மாறுதல் இல்ல, அம்மாவா தான் பாவிச்சிருக்காள். அபிவாத்ய மகாபாஹு த்வஞ்ச கௌசலம் அப்ரவீத். இப்படி ராமனுடைய சரித்திரத்தை ஆஞ்சநேய சுவாமி சொன்ன உடனே, இது உயிரை காப்பாத்தின சரித்திரமோனோ, அது கேட்டு பரம சந்தோஷப்பட்டாளாம். தாம் துரமகதாம் ஸ்ருத்வா வைதேகி வானரர்ஷபாது உவாச வசனம் சௌமியம் இதம் மதுரயாகினா கொதே ராமேண சம்சர்கஹ கதஞ்சனாசி லக்ஷ்மணம் வானராணாம் நராணாஞ்ச கதமாசீத் சமாகமஹ. சீதைக்கு தெரியாத ஒரு ராமனுடைய வைபவத்தை ஆஞ்சநேயர் சொல்ல போறாரா? நமக்கு தெரிஞ்சுதா தெரியலையாங்கிறது விஷயம் இல்லை. நல்ல விஷயத்தை யாரு சொன்னாலும், குழந்தை சொன்னாலும், கிளி சொன்னாலும் ஏத்துக்கணும். பாராதபி சுகாதபின்னு இருக்கு. அதான் குழந்தை சொன்னாலும் கிளி சொன்னாலும் தமிழ்ல அப்படியே மொழிபெயர்த்து வந்துடுத்து. இதுல என்ன சூக்ஷ்மம்னா, குழந்தைகள் குசலவர்கள் கானம் பண்ணது ராமாயணம், கிளியுடைய பெயர் கொண்ட சுகாச்சாரியால் சொன்னது பாகவதம். இந்த ரெண்டு கிரந்தங்களும் பக்திக்கு ரெண்டு நேத்திரங்கள் ஆட்டமா, யார் சொன்னாலும் கிரகிக்க வேண்டியதுதான். சீதை எடுத்து காட்டுறாள். இதை கேட்டு வைதேகி வானரர்ஷ பார்த்து உடனே கேட்டாளாம், ஆமா பிரபு ராமன் உங்க ராஜா சுக்ரீவனோட சக்கியம் பண்ணிட்டாள்னு சொன்னேளே, உங்களுக்கு ராமனுடைய சக்கியம் எப்படி கிடைச்சது? என் பிரபு சக்கரவர்த்தி திருமணாச்சே, நீங்கள்லாம் வானர ஜாதி ஆளாச்சே, உங்க ரெண்டு பேருக்கு சமாகமம் எப்படி ஏற்பட்டது? அது மாத்திரம் இல்லை, ராமனுடைய அடையாளங்கள், லக்ஷ்மணனுடைய அடையாளங்களை சொல்லு. அவனுடைய தொடை எப்படி இருக்கும், கை எப்படி இருக்கும்? யானி ராமஸ்ய லிங்கானி லக்ஷ்மணஸ்ய ச வானர தானி பூய சமாச்சக்ஷ்வே நமாம் சோகசமாவிஷேது. ஏற்கனவே சொல்லிட்டேனே சொல்லப்படாது, மறுபடியும் சொல்லு. நீ சொல்ல சொல்ல துக்கம் வந்து என்ன ஸ்பர்ஷம் பண்ணாமல் இருக்கு. கதமூரு கதம் பாஹு, கை எப்படி இருக்கும், தொடை எப்படி இருக்குன்னு கேட்டா, இது ஆசிட் டெஸ்ட். வாஸ்தவத்திலேயே ராமதூதனா இருந்து ராமனை பார்த்து சேவிச்சிருந்தா, எந்த அவயவத்தை கேட்டாலும் கண்ணழகதான் முதல்ல பேசணும்னு தோணுமா? இவ கேட்டது கதமூரு கதம்பாகு. ஆஞ்சநேய சுவாமி சொல்ற போது, ராம கமல பத்ராட்ச சர்வசத்வ மனோகர ரூபதாட்சிண்ய சம்பன்ன பிரசூதோ ஜனகாத்மஜே. தாமரை கண்ணன் அம்மா எல்லாருடைய மனசையும் கவரக்கூடியவர். எல்லார் மனசையும் கவரறாருன்னு எப்படி தெரியும்னா, நான் ஒரு வானரம், என் மனசையே கவர்ந்து விட்டாள். மனுஷாளுடைய மனசை கவரத்தை பத்தி சொல்லணுமா? ரூபமும் மனசுல விசாலமான ஒரு தாட்சண்யமும், இதெல்லாம் பிறவி குணங்களாக கொண்ட பிரபு. அது மாத்திரம் இல்ல, ரக்ஷிதா சர்வலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா, தன்னுடைய தர்மத்தை ரட்சிப்பாள், புறத்தியார் தர்மத்தையும் ரட்சிப்பாள், உலகத்துல இருக்கிற அவ்வளவு ஜனங்களையும் ரட்சிச்சு தன்னை சேர்ந்த வாழையும் ரட்சிக்கக்கூடிய பிரபு. அர்ச்சிஷ்மானச்சிதோ அனித்யம் பிரம்மச்சரிய விரதே ஸ்திதஹ சாதுனாம் உபகாரஜ்ஞஹ பிரசாரஜ்ஞஸ்ச கர்மணாம். ஒரு ஸ்திரீ பர்த்தாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஸ்திரீ எந்த விஷயத்தை கேட்கணும்னு ஆசைப்படுவளோ அதை யூகத்தால் தெரிஞ்சுண்டு அதை ஹிருதயத்துக்கு போயிட்டாள். வால்மீகி வால்மீகி சொன்னது பெரிய விஷயம் இல்லை, ஆஞ்சநேயர் ஹிருதயத்தை புரிஞ்சுன்னு சொல்லியிருக்காள். அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு நைஷ்டிக பிரம்மச்சரிய விரதத்துல இருக்காள் சுவாமி. பிரம்மச்சரிய விரதே ஸ்திதஹ சாதுனாம் உபகாரஜ்ஞஹ
பிரச்சாரஞ்ச கர்மணம் யஜுர்வேத விநீத்த வேத வித்பி சுபூஜித யஜுர்வேதி சுக்ல யஜுர்வேதி சுவாமி. அந்த யஜுர்வேத பரம்பரையில ரொம்ப சிறந்தவரா வினீதன்னு சொன்னாக்க வினயத்தோடு இருக்கிறவன் ஒரு அர்த்தம், சிறந்த பண்போடு இருக்கக்கூடியவர்னு ஒரு அர்த்தம். வேதவித்துகள்லாம் பிரபுடைய சரணத்தில் வந்து நமஸ்காரம் என்றால் வேதவித்பி சுபூஜித. மூணு அக்னிகள் அக்னிஹோத்திர வேதியத காரகபத்தியம் ஆகவனியம் தட்சிணாக்னின்னு மூணு அக்னி இருக்கிற மாதிரி மூணு தாபங்கள் என் பிரபுவை போய் ராத்திரி இல்லை பகல் இல்லைன்னு அரிச்சு எடுத்துன்னு இருக்கு. ஒரு பக்கம் தூக்கம் இல்லை, ஒரு பக்கம் சோகம், ஒரு பக்கம் உங்களை பத்தி கவலை. தொத்கிருதே தம் அனித்ராச்சே சோகச்சிந்தாச்ச ராகவம் தாபயந்தி மகாத்மானம் அக்ஞகாரம் இவாக்னய. அப்பேற்பட்ட பிரபு என்ன தீர்க்க திருஷ்டியோட நான் தான் உங்களை பார்க்க போறேன்னு தெரிஞ்சு அனுப்பிச்சிருக்காள். நான் அஞ்சனா தேவிக்கு வாயுபுத்திரனாக தோன்றவள், கேசரி என்ற வானரத்துடைய புத்திரனாக, ஆனா பாவத்துல ஆஞ்சனேயன் என்று சாட்சாத் வாயுபுத்திரனாக தோன்றவன் தான். இப்படிகள்லாம் சொல்லி இனிமேலும் சந்தேகம் வேண்டாம் என் பிரபு, நான் உங்களை சந்திக்கிற பொழுது ராமதூதங்கிறதுக்கு அடையாளம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காள் பாருங்கோமா. பூயே மகாதேஜா ஹனுமான் மாருதாத்மஜஹ அப்ரவீத் பிரஸ்ருதம் வாக்கியம் சீஹிதா பிரத்யய காரணாத் வானரோகம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமதஹ ராமநாமாங்கிதம் சேதம் பஷ்ய தேவி அங்குலீயகம் பிரத்யயார்த்தம் தவானீதம் தேன தத்தம் மகாத்மனா சமாஸ்வசிஹி பத்ரம் தே க்ஷீண துக்க பதாக்யசி கிரஹீத்வா பிரேட்சமாணாசூஷணம் பர்த்தாரமிவசம்பிராப்தானகீமுதிதாபவத்ஷாருதத்வதனம் தஸ்யாஹ தாம்ரசுக்லாயதே க்ஷணம் அசோபத விஷாலாக்ஷ்யாஹ ராஹு முக்தயிவோடுராட் ததஸ்ஸா க்ரீமதி பாலா பர்த்ருசந்தேஷஹர்ஷிதா பரிதுஷ்டா ப்ரியங்கிருத்வா பிரசம் சமஹாகபிம் விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராஹ்யஸ்துவம் வானரோத்தமா எனேதம் ராட்சசபதம் த்வயைகேன பிரதர்ஷிதம் ஹுஹு. ராமநாமா பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய நங்குதியத்தை பாருங்கோன்னு காட்டினாள். தானாகவே சீதை பெற்றுக்கொண்டு ராமனையே அடைஞ்ச மாதிரி பரம சந்தோஷப்பட்டு அவளுடைய முகமானது தெளிஞ்சுதான். ராகு கிரஸ்தனா இருக்கக்கூடிய சந்திரன், ராகுவுடைய பாதை கிரகணம் முடிஞ்ச உடனே விலகின உடனே சந்திரன் தன்னுடைய இயற்கையா இருக்கக்கூடிய காந்தியோடு பிரகாசிக்கிற மாதிரி அசோபத விஷாலாக்ஷியாக ராகு முக்தைவோடுராட்டு பரம சந்தோஷப்பட்டு மூணு விருதுகள் கொடுத்து ஆஞ்சநேய சுவாமியை கொண்டாடி விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராக்யஸ்துவம் வானரோத்தமா ஏஹனேதம் ராட்சசபதம் த்வயா ஏகேன பிரதர்ஷிதம் இன்று போல் என்றும் இருத்தி என்று ஆஞ்சநேயனை வாழ்த்தினாள் சீதையன்னு சொல்லி சங்கேபமா அங்குலி பிரதானத்தோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. அங்குலி பிரதானத்தில் இருக்கக்கூடிய சூக்மங்கள் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, நாளைக்கு அதை எவ்வளவு சங்கரமாக சொல்ல முடியுமோ சொல்லி மேலே நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள்ல 32 சர்க்கங்கள், 36வது சர்க்கத்துல ஆரம்பத்தில் இருக்கும், 68 சர்க்கம் சுந்தரகாண்டம் சங்கேபமா பட்டாட்சம் 5 நிமிஷத்துல ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு, நாளைக்கு நாளைக்கு மத்தியான உபன்யாசம் நாளையிலேருந்து ஒரு வாரம் ஆரம்பமாகுது. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இங்கிலீஷ் படிப்பு வேதாத்தியனம் ரெண்டும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்கூல் மகாபிரிவாளுடைய ஸ்மாரகமாக இங்கே ராஜகிருப்பாக்கங்கிற இடத்துல தாம்பரம் பக்கத்தில் இங்கே ஏற்பாடு பண்ணி இந்த நிர்வாகிகள்லாம் குழந்தைகளுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150-200 குழந்தைகள் இருக்கா, அவளுக்கெல்லாம் நம்ம சனாதன தர்மத்தை பற்றி நீங்கள் சொல்லணும்னு சொல்லி நாளிலேருந்து ஒரு வாரம் மத்தியானம் 3:30 5 கால் சொல்ல போகிறதுங்க. அவள்கிட்ட 5:30 முடிஞ்ச உடனே சன்னியானம் மட்டும் 6 மணிக்கு கிளம்பினா இங்கே 7 மணிக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு ஒரு உத்தேசத்தை அப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கு. நாளைக்கு நாளைக்கு நாளிலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து தாம்பரத்திலே இன்னொரு இடத்துல சாயங்கால உபன்யாசம் இருக்கு, அது இல்லைன்னா இங்கேயே தொடர்ந்து இன்னொரு 2-3 நாள் சொல்லியிருக்கலாம், சுந்தரகாலத்தை இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் சுவாமி எப்போதுமே அப்படிதான், இன்னும் கொஞ்சம் சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்காதான் நினைக்கிறோம், பூர்த்தி பண்ணாமல் அது அழகாக இருக்கும். அதனால நாளைக்கு அங்கே முடிச்சுன்னு இங்கே வரணும், நாளைக்கு நாளைக்கு எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி, 2 நாள் பாக்கி இருக்கு, 14 நாள் 12 நாள் முடிஞ்சு பிடித்து எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். இத்தனை நாள் பொறுமையாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் பிரத்யேகமாக என்னுடைய நன்றி. நான் ரொம்ப நாள் முன்னாடி 30 வருஷம் முன்னாடி சொல்கிற போதெல்லாம் அப்படி நிறைய காலத்தை மீறி சொல்லியிருக்கு, இப்போ சமீபத்தில் அப்படிலாம் சொல்லுறது இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் இது ஒரு வந்து
இயர் என் டார்கெட்னு சொல்ல போறவங்க ராத்திரி லேட் அவுட் பண்ணணும் ஆபீஸ்ல. நமக்கு டார்கெட் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சுந்தரகாண்டத்தை பூர்த்தி பண்ணி ஆகணும். எவனோ சம்பளம் கொடுக்கறதுக்காக அவனுக்காக ராத்திரி வேலை செய்யணும். ராமனை நினைச்சுன்னு ஒரு 10 நிமிஷம் கூட 15 நிமிஷம் கூட எடுத்துட்டதுனால அது ஒன்றும் தோஷம் இல்லைன்னு தோணுறது. இப்போ ரொம்ப பேருக்கு பழைய காலத்துலாம் காலத்தால 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி மட்டும் தான் கிரிக்கெட் மேட்ச் டெஸ்ட் கிரிக்கெட்னு விளையாடுவான். இப்பதான் ராத்திரியெல்லாம் என்னாமோ போய் விளையாடுன்னு இருக்கா. அவன் டென்னிஸ்னு சொன்னா விம்பிள்டன் நடக்கிறது அங்கே பகலா இருந்தா இங்க ராத்திரியா இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கு சதாபிஷேகம் ஆனவாள்னா கழுவாள்னா முடிச்சுட்டு இருக்கா. அதை பாக்குறதுக்காக அதுக்காக கண் முழிக்கிறோம். ராமத்துக்காக ராமாயணத்துக்காக ஒரு 2 நாளைக்கு ஒரு 15-20 நிமிஷம் கூட இருக்கிற காலத்தை அதிக்கிரமமா நினைக்காமல் எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். ஐகி நினந்தி நினந்தி திரமேதி விஸ்வ வினோ நினந்தினுதே கிரிவர விந்திய சிரோதினி வசினி விஷ்ணு விதாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரம தினி ரம்யகபர் தினி சைலசுதே பாபபவதாபபர கோபசமன அர்த்தாஸ்வாசகர பாச மிருது ஹாச ருசிரஸ்யம் ரோகஜய போக பய வேகஹரமேகம் வாத்தபுரநாதமிமமாத்தனுஹ்ருதப்ஜகே நித்யன்னதத்ரேச மஹீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைஹி நிஷி பூஜிதாய உதவேனூஜிதாயஸ்து நமோ நமஸ்தே நாராயண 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 நாராயண. கோவிலில் பூஜை பண்ற அர்ச்சகாலுக்கும் பிரத்யேகமாக ஒரு நன்றி சொல்லணும். அவள்லாம் அடுத்த தலைமுறை குழந்தைகள் மாதிரி இருந்தாலும் வேதத்தை நன்னா அத்தியனம் பண்ணிருக்கா. அவளுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கொடுக்கணும். நான் இன்னும் இனிமேல் தான் சுவாமி தரிசனம் பண்ணோம். தினம் கிட்டத்தட்ட 10 நாள் இப்படி ஆயிடுறது. இன்னொரு 10 நிமிஷம் அவள் இருந்து அப்புறம் தான் கோவிலை சாத்திருந்து அவள் திரும்பி கிரகத்துக்கு போக முடியும். அவள்கிட்டையும் ஒரு க்ஷமாபணம் கேட்டுக்கிறேன். இன்னும் இல்லை 2-3 நாள் எப்படி இருக்கோ தெரியாது. அதனால கடைசி மட்டும் அவளை ரொம்ப பிரியமா என்கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிறவா. அன்னிலேருந்து அர்ச்சகால் மாதிரின் இருக்கா. நான் அப்படியே வந்துட்டு இருக்கேன் எங்க கோவிலுக்கு. அர்ச்சகால் 3-4 தலைமுறை அர்ச்சகால் பார்த்தாச்சு. நானே ஓவர் 40 இயர்ஸ் பார்த்தாச்சு. எல்லாருமே யூனிஃபார்மா ரொம்ப பிரியத்தோடு இருக்கா. அவள்லாம் பரம க்ஷேமமா இருக்கணும்னு ரத்னகேஸ்வர்ட்டையும் ராளகேஷி அம்பாள்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் கிரஸ்தராயிட்டார். இன்னும் ஒருத்தர் காத்திருக்கா. இவாள்லாம் குழந்தைகள்லாம் இன்னும் கொஞ்சம் காலத்துல கிரஸ்தாள் ஆகிறதுக்கு சுவாமி அவளுக்கு கல்யாண அனுகிரகங்கள்லாம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறது. ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயுவேத ஷடானாதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய மகாதேவ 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 மகாதேவ. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி சுனூஜமே சார்வபௌமாய மங்களம். மங்களம் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராம யதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகஜ ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் யஜே ராம ராம ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேண மஹீ மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ சமஸ்தாஃ சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமிகத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்பியமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே யச்சசாஸ்வதீம் யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்ஸர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஸ்ச பதபாதாக்ஷராணி ச
நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசப்தமா க்ஷமஸ்வ ஹரிசப்தமா யஜ்யேஷாட்சத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குரு நமஸ்காரம்.